Dear friends, welcome to AZM American English Center. Ren and Martin book. We have come here to the video number 151 and page number 163. Interjection. It's interjection. What do you mean by interjection? Chapter 42. Parts of speech are 8. Noun, verb, adjective, adverb, pronoun, preposition, conjunction. Interjection. Interjection means exclamatory. Sentences, exclamatory words, the words which create feelings is called interjection. So here examine the following sentence. Hello. So this hello, you are just expressing certain emotions on this word. Hello. What are you doing there? So expressions, you are adding certain feelings in the in the words. Hello, what are you doing there? Alas, he is dead. Alas is something you are saying sad. Hooray, we have won the match. When you have a hooray, whenever you win a match, you just use this word hooray with exclamation. Ah, have they gone? How have they gone? This mark is called exclamatory mark. Oh, I got such a fright. Such a fright means what? I was so scared about that. Scared. Oh, hush, don't make noise. Hush, don't make noise. So, hello, alas, hooray, ha, ho, hush. All these are called emotional words or feelings words or interjections you can call. Such words as hush, hello, alas, hooray, etc. are called interjections. They are called interjections. These words to express some sudden feelings or condition. Or condition, some sudden feelings when you want to express. So some condition you are using these words. It will be noticed that they are not grammatically related to the words in a sentence. Grammatically they are not equal to other sentence. You cannot, you know, add with the other sentences. An interjection is a word which expresses some sudden feelings or emotions. Some sudden feelings and emotions is called interjection. Interjections may express joy. How do you express joy? Hooray! Ooh-hoo. These are the expressions when you express your joy. When you want to express your grief, the sadness, you say Allah is dead. When you want to say surprise, emotions, you use what? Approval. Oh, bravo, come on, do it. Yes. So bravo means what? Come on, do it. Approval, you are approving somebody. Certain group of words are all used to express some sudden feelings or emotions. Ami, for shame. Well done, good gracious. Some sudden emotion words, what are they? Ami, oh shame, for shame. Well done, good gracious. So chapter 43 is same word used as different parts of speech. Noun, verb, adverb, adjective, preposition, conjunction, interjection. Same words can be used in as different part of speech. The following are some of the most important words which may belong to different parts of speech according to the way in which they are used. According to the way in which they can come as a noun, they can come as a verb, adjective and adverb, some preposition, some as conjunctions. Always remember that is the function or use that determines to which part of speech. The function, the word is not important. What the word functions as, that says which part of speech it is. A word belongs in a given sentence. For example, about. As an adverb, about. About means what? See here. As an adverb, they wanted. Where did they want her? They wanted about here and there. In sheepskins and goatskins. They wanted. Wanted means what? Going here and there. Where? They wanted about. About is a adverb of place. Adverb of place. There is preposition. There is something pleasing about him. About whom? About him. This about is a preposition governing. Governing him. The pronoun. So this about is going here and there. This about is about him. So about comes as a preposition governing him. Above as an adverb. The heavens are. Where are the heavens? The heavens are above. Are above. Above becomes the place. Adverb of place. Adverb of place. As a preposition. The moral law. Moral law. What you have to do and what you shouldn't do is above the civil. Where is it? Above the civil. So it's preposition governing
the civil, the noun, as an adjective. Analyze the above sentence. Which sentence? The above sentence. So this above becomes an adjective qualifying the noun sentence. Noun, our blessings come from above. Above means what? God, universe. So this above becomes a noun. After, as an adverb. As an adverb, they arrived soon after. They arrived, when did they arrive? They arrived soon after. You ask a question, when? They arrived soon after. Soon after, after becomes an adverb of time. You ask a question to the verb, when? And the answer you get is after. As a preposition, he takes after his father. He takes after his father means he took the position of his business after his father. So after becomes his preposition governing his father. As an adjective, after ages shall sing his glory. After ages, after long years, after ages. So after becomes an adjective qualifying the noun ages. As a conjunction connecting two sentences, we went away after they had left. So we went away is a sentence, they had left is a sentence. This after comes as a connector, and this connector is the conjunction of time connecting two sentences. Hope you are able to get it. Are you clear? So nanbargale, yes, America Angela vagupulukku varaverkirom. Rendan Martin video number 151 chapter 142 interjection endru sollakoodiya aacharya vaarthigal unarchigalai elupakoodiya vaarthigal vaarthigalile unarvugalai unarchigalum seluthuvade interjection endru solgirai. Hello. அப்போ பார்த்தோன்னு ஒருத்தர் பார்த்தோம்னா ஹலோ ஹலோ என்பது எப்போ சொல்லுவேயா? முன்பின் அறிவும் முகம் இல்லாதவர்களை பார்க்கிற பொழுது ஹலோ, தெரிந்தவர்களை ஹலோ என்று சொல்ல மாட்டாய், தெரியாதவர்களை ஹலோ. வாட் ஆர் யூ டூயிங் தேர், நீங்கள் அங்கே என்ன செய்கிறீர்கள்? ஹலோ என்பது உணர்ச்சிகரமான வார்த்தைகளாகையால் அது இன்டர்ஜெக்ஷன் என்று சொல்கிறோம். அலாஸ், தமிழில் அலாஸ் என்றால் ஐயோ, இஸ் டேட், அவன் செத்து போயிட்டான், ஐயோங்கிறது அலாஸ். ஹுர்ரே, ஜெயிச்சு உடனே ஆஹா ஹுர்ரே என்று சொல்கிறாய். ஆக வெற்றியை கொண்டாடக்கூடிய வார்த்தை ஹூரே, வி வந்த மேட்ச், ஹவ் தே கான், ஓ ஆ. இதெல்லாம் உணர்ச்சிகரமான வார்த்தை. இது உணர்ச்சிகரத்தின் அடையாளம் தான் இந்த கோடு. மேலிருந்து கீழே போட்டு கோடு வந்து உணர்ச்சிகரமான வார்த்தைகளுக்கு பிறகு போடுகிறாய். ஓ ஐ காட் சச் எ ஃப்ரைட், ஓ எனக்கு அந்த மாதிரி ஒரு பயம் ஏற்பட்டது. ஃப்ரைட் என்றால் அச்சம், பயம். ஹுஷ், டோன்ட் மேக் நாய்ஸ். அந்த உஷ் உணர்ச்சிகரமான வார்த்தைகள். So such words as ush, hello, alas, ayyo, hooray, etc. are called interjections. இதெல்லாம் உணர்ச்சிகரமான வார்த்தைகள் என்று சொல்கிறோம். They are used to express some feelings or condition. சில திடீர் உணர்ச்சிகள், உணர்வுகள், கண்டிஷன், நிபந்தனைகள். இட் பி நோட்டீஸ் தட் தே ஆர் நாட் கிராமட்டிக்கலி ரிலேட்டட் டு த அதர் வேர்ட்ஸ் இன் எ சென்டென்ஸ். இலக்கண ரீதியாக இந்த வார்த்தையும் அந்த வார்த்தையும் தொடர்பில்லாததாக இருக்கலாம். அண்ட் இன்டர்ஜெக்ஷன் இஸ் எ வேர்ட் விச் எக்ஸ்பிரஸ் சம் சர்டன் ஃபீலிங்ஸ் ஆர் எமோஷன். திடீர் உணர்வுகள், திடீர் உணர்ச்சிகளை சொல்லுவது இன்டர்ஜெக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஆச்சரிய வார்த்தைகள். இன்டர்ஜெக்ஷன் அது பல வெளிப்பாடுகளிலே வெளிப்படும். ஜாய், சந்தோஷத்தினுடைய வெளிப்பாடு, உணர்ச்சிகரமான வார்த்தை. ஹுரே, ஹூ ஹோ. Grief, சோகத்தை சொல்லுகிற பொழுது ஆஸ், ஐயோ அலாஸ். சர்ப்ரைஸ், ஆச்சரியமா சொல்லுகிற பொழுது ஆ, வாட், என்ன. அப்ரூவல், ஒரு பாராட்டுகிற பொழுது, சரி நீ செஞ்சது செய்த, பிரம்மாத்தம். So certain groups of words are used to express some certain feelings or emotion. சில வார்த்தைகள் உணர்ச்சிகள் பாருங்க, ஆ மீ நானா. For shame, check, என்ன அவமானம். Well done, ரொம்ப பிரமாதமாக செய்திருக்கிறாய். Good gracious, ஆண்டவன் அருள், gracious, கருணை. The same word use அடுத்து பார்த்தீங்கன்னா chapter 43, ஒரே வார்த்தை. பெயர் சொல்லாக வரும், வினை சொல்லாக வரும், பெயரோடு சொல்லாக வரும், பிரதிபெயர் சொல்லாக வரும், கூட்டடை சொல்லாக வரும், கன்ஜங்ஷனாக வரும், ப்ரீபொசிஷன் முன்னடை சொல்லாக வரும். ஸோ ஒரே வார்த்தை பல ரூபங்கள் எடுக்கிறது. த ஃபாலோயிங் ஆர் சம் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ், உதாரணத்துக்கு, விச் மே பிலாங் டு டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச். பேச்சினுடைய பாகங்களில் பல பாகங்களாக இருக்கலாம். அக்கார்டிங் டு த வே இன் விச் தே ஆர் யூஸ், அது உபயோகப்படுத்தப்படுகிற வகையிலே. ஆல்வேஸ் ரிமெம்பர் தட் இட் இஸ் த ஃபங்க்ஷன் ஆர் யூஸ் தட் டிட்டர்மைன்ஸ் டு விச் பார்ட் ஆஃப் ஸ்பீச். எங்கே அந்த வார்த்தை முக்கியமல்ல, அந்த வார்த்தையினுடைய இயக்கம் ஃபங்க்ஷனை பொறுத்துதான் அது எந்த பிரிவுகளை சேர்க்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஸோ வார்த்தை முக்கியமல்ல, அந்த வார்த்தையினுடைய இயக்கம் ஃபங்க்ஷன், அது எப்படி செயல்படுகிறது அதை பொறுத்து தான் அந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சிலே அது சேர்த்து கொள்ளப்படுகிறது. அபவுட் என்றால் என்ன, தமிழில் பொறுத்து அபவுட்னா பற்றியும் சொல்லுவோம். இது வெளியூர் சொல்ல வருகிற பொழுது இங்கே அங்கே, இந்த இடம் அந்த இடம், அதை
இடத்தை சுற்றி சொல்லுகிறது. தே வாண்டட், வாண்டட் என்றால் என்ன? இங்கு அங்கும் சுற்றினார்கள். சுற்றினார்கள் எங்கே சுற்றினார்கள் என்று கேட்க வேண்டும். கோட் இன் ஷீப் ஸ்கின்ஸ் அண்ட் கோட் ஸ்கின்ஸ், அது ஆட்டுத்தோள்களிலும் ஆட்டுத்தோள்கள் அங்கே அங்கினெல்லாம் இருந்தார்கள். அபவுட் என்றால் இங்கே இடத்தை பற்றி சொல்கிறது. ஆக வினையொரு சொல் இடமாக வருகிறது. பீப்போஷன் முன்னடை சொல்லாக வருகிறது. பற்றி என்ற அர்த்தத்தில் வருகிறது. தேர் சம்திங் பிளீசிங் அபவுட் ஹிம், ஏதோ ஒன்று அவனை பற்றி சொல்லுனா ஏதோ சந்தோஷத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த அபவுட்னா பற்றி, இந்த அபவுட்னா இடத்தை சொல்கிறது. வினை சொல்லிடம் எங்கே என்று கேட்டு பதிலாக வருவது அபவுட். இது யா, யாரை பற்றி? அவனை பற்றி. இந்த அபவுட் என்பது முன்னடை சொல்லாக இருக்கிறது. இந்த பற்றி என்ற அவனை பற்றி, அவனை நிர்வகிக்கிறது. ஸோ அடுத்தது அபோவ் என்றால் மேலே, வினையொடு சொல்லாக வருகிற பொழுது அபோவ் என்றால் இடத்தை குறிக்கிறது. தி ஹெவன்ஸ் ஆர் அபோவ், அந்த சொர்க்கம் எங்கே இருக்கிறது? மேலே இருக்கிறது. மேலே என்பது அபோவ் என்று இடமாக வருகிறது. ஆக இது வினையொடு சொல் இடமாக வருகிறது. முன்னடை சொல்லாக வருகிற பொழுது அபோவ் என்றால் மாரல் லா இஸ் அபோவ் த சிவில். மாரல் லா என்றால் என்ன? என்ன செய்ய வேண்டும், நியாயமாக நடக்க வேண்டும் என்பது சிவில் லா, சட்ட திட்டங்களுக்கு மேலே இருக்கிறது. ஆக இந்த மேலே என்பது ப்ரீபொசிஷன் முன்னடை சொல்லாக வந்து இந்த சிவில் என்ற, சிவில் என்றால் என்ன? நாட்டிலே எப்படி நிர்வாகம் பண்ண வேண்டும், அதுதான் சிவில் சட்டங்கள். இந்த ப்ரீபொசிஷன் இந்த சிவில் சட்டத்தை நிர்வாகம் செய்கிறது. பேரொரு சொல்லாக வருகிற பொழுது அப்ஜெக்டிவாக வருகிற பொழுது, அப்ஜெக்டிவ் என்றால் விவரித்து சொல்ல வேண்டும் ஒரு பெயர் சொல்லை. அனலைஸ் தி அபோவ் சென்டென்ஸ், மேலே குறிப்பிட்டக்கூடிய வாக்கியம், மேலே இருக்கக்கூடிய வாக்கியம், கீழே இருக்கக்கூடிய வாக்கியம், மேல் வாக்கியம், கீழ் வாக்கியம், ஆக என்ன வாக்கியம்? மேல் வாக்கியமாக மேல் என்பது இந்த அப்ஜெக்டிவ் பெயரொரு சொல்லாக வருகிறது. நவுனாக வருகிற பொழுது, நவுன் என்றால் பெயர் சொல்லாக இடமாக வருகிற பொழுது, அவர் things come from above, நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் மேலிருந்து வருகிறது. மேல் என்றால் கடவுளிடம் இருந்து வருகிறது. இந்த அபோவ் என்பது கடவுளாக குறிப்பிடப்படுகிறது. ஸோ ஒரே வார்த்தை அபோவ் வினையொரு சொல்லாக, முன்னடை சொல்லாக, பெயரொரு சொல்லாக, பெயர் சொல்லாகவும் வருகிறது. ஆக வார்த்தை முக்கியமல்ல, வார்த்தையினுடைய இயக்கத்தை பொறுத்து தான் அது எந்த பேச்சின் வடிவா வகையிலே வருகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆஃப்டர்னா பிறகு, வினையொரு சொல்லாக வருகிற பொழுது தே அரைவ்டு சூன் ஆஃப்டர், அவர்கள் உடனுக்குடன் வந்தார்கள். அரைவ்டு சூன் ஆஃப்டர், ஒன்று நடந்து முடிந்த பிறகு உடனடியாக வந்தார்கள். வந்தார்கள் எப்பொழுது? உடனடியாக, சூன் ஆஃப்டர் என்று வருகிறது. இது வினையொரு சொல் ப்ரீபொசிஷன் முன்னடை சொல்லாக வருகிற பொழுது. ஈ டேக்ஸ் ஆஃப்டர் இஸ் ஃபாதர், அவங்க அப்பா இறந்தவுடன் இவன் அந்த பதவியை எடுத்துக்கொண்டான். பிறகு என்று வருகிறது. இந்த ப்ரீபொசிஷன் சொல் அவங்க அப்பாவுக்கு பிறகு, இந்த பிறகு வந்து அவங்க அப்பாவை நிர்வகிக்கிறது. அப்ஜெக்டிவ் பெயரொடு சொல்லாக வருகிறது. ஆஃப்டர் ஏஜஸ், பல காலங்களுக்கு பிறகு, பிறகு பல காலங்கள், பிறகு பல காலங்கள், பல காலங்கள், ஆஃப்டர் ஏஜஸ். இந்த ஆஃப்டர் என்பது பெயரொடு பெயர் சொல் ஏஜஸை உரித்து சொல்கிறது. ஷால் சிங் இஸ் குளோரி, பல காலங்களுக்கு பிறகு அவனுடைய புகழ் பாடப்படும். கன்ஜங்ஷன் கூட்டடை சொல்லாக வருகிற பொழுது ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. வி வென்ட் அவே, நாங்கள் சென்று விட்டோம். தே ஹட் லெஃப்ட், அவர்கள் சென்று விட்டார்கள். நாங்கள் சென்று விட்டோம், அவர்கள் சென்று விட்டார்கள். நாங்கள் சென்ற பிறகு அவர்கள் சென்று விட்டார்கள். நாங்கள் சென்ற பிறகு அவர்கள் சென்று விட்டார்கள். ஆக நாங்கள் அவர்கள் சென்றார்கள். ஆஃப்டர்னா நாங்கள் சென்ற பிறகு அவர்கள் சென்று விட்டார்கள். இந்த ஆஃப்டர் என்பது ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக இது கன்ஜங்ஷனாக வருகிறது. ஸோ நண்பர்களே, இந்த ஆச்சரிய வாக்கியங்கள், உணர்ச்சிகரமான வாக்கியங்கள். அடுத்ததாக ஒரே வார்த்தை பல ரூபங்கள் எடுக்கும். வார்த்தை முக்கியமல்ல, வார்த்தையினுடைய இயக்கம் முக்கியம். ஹோப் யூ ஆர் ஏபிள் டு கெட் இட். ஆர் யூ கிளியர்? தேங்க் யூ வெரி மச். டியர் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஜ் அமெரிக்கன் இங்கிலீஷ் சென்டர். டேக் அவர் ரெனன் மார்டின் புக். வி ஹவ் கம் ஷிட் டு தி பிட்டியன் நம்பர் 152. You know, parts of speech: noun, verb, adverb, adjective, preposition, pronoun, conjunction, interjection. 8 parts of speech is there. The word is not a word exactly like it, but the word goes according to the parts of speech depending upon its functions. For example, all. This all is a word. This all can come as an adjective. It comes under the part of speech adverb. It can come as a pronoun, it can come as a noun. All is an adjective. All men. Which men? All men. So all becomes an adjective or mortal. All men are mortal, means what? Everybody are going to die. Mortal means dying. Immortal means what? He never dies. All men are mortal means every man die. It was all profit. This all is an adjective. What profit? All profit and no loss. It is all profit, no loss. All profit. What type of profit? All profit. So what type of person? All men. So this all and all becomes an adjective. All is an adverb. He was all alone. When I saw him,
How was he? He was all alone. So this all becomes adverb. When I saw him, pers, pronoun, all spoke in his favor. This all stands for what? All the human being. So it stands for some other noun. So this all is a pronoun. As a noun, he lost his all in speculation, all in the sense wealth and money. So it becomes noun. So this all is what? Everybody. So all stands as a pronoun. This all is all the money he had. Able to understand? So all comes as an adjective. All men, all prophet. What type of men? All men. And what type of prophet? What all the prophet? All prophet. As an adverb, he was how? All alone. Pronoun, all spoke. This all stands for what? Everybody. This all stands for what? All the wealth and money. So any, as an adjective, as a pronoun, and as a verb, as an adverb, not according to the word you say it is a part of speech, according to the function of the word. Any adjective, are there any witness present? What witness? Any witness. So witness is a noun, any is an adjective. As a pronoun, does any of you know anything about it? Any stands for some person, so it is a pronoun. Adverb, is that any better? Is that better? Any better? So this any becomes an adverb. As a adverb, conjunction and a pronoun. As, we walked. How did we walk? How did we walk? As fast as we could. As becomes an adverb. How did we walk? You ask a question. How did we walk? As fast as we could. So as becomes an adverb. Conjunction as connecting two sentences. As he was poor, I helped him. I helped him is a one sentence. He was poor is a one sentence. As he was poor, I helped him. So as becomes a conjunction of reason. Pronoun, she likes the same color as I do. This as stands for what? The same color. So this as is a pronoun, right? So coming here, before comes as an adverb, comes as a preposition, comes as a conjunction. As an adverb, I've seen you. When have I seen you? Before. So you ask a question, when? So this is adverb of time. You ask a question, when? When have I seen? Before. So preposition, you are asking a question, when? So you get an answer, this adverb of time. As a preposition, he came before the appointed time. So the before is a preposition governing the appointed time. Conjunction as a connecting sentence, he went away, full sentence, I came. He went away before I came, so before connects, so it is a conjunction of time. Better, as an adjective, as an adverb, as a noun, as a verb, better. I think yours is a better plan. What type of plan? Better. So it is an adjective modifying the noun plan. Adverb, I know. How do I know? How much I know? I know better. How much I know better. So this is adverb of quantity. As a noun, give place to your betters. Give place to your betters. Your betters means what? Whoever are better than you, give them the place. The betters mean the persons who have done better performance. So as a verb, the boxes with which he provided me, the boxes which he provided me bettered the sample. Bettered has been bettered, so it's the past tense of better, so it becomes as a verb. As both as a adjective, as a pronoun, as a conjunction, both. You cannot have it both ways. What ways? Both ways. So both is an adjective. Ways, the noun. As a pronoun, both of them are dead. Both of them means the two persons. So both is a pronoun. As a conjunction connecting two sentences, the cashier is a Hindu. The accountant is a Hindu. The cashier and the accountant are Hindus. So both the cashier and accountants are Hindu. So the both connects the two sentences. So both here is preposition, both here is a conjunction. But as an adverb, but as a preposition, but as a conjunction, but as a relative pronoun. But it is but right to admit our fault. It is what? It is only right to admit our fault. So it becomes but becomes an adverb. As a preposition, preposition comes before a noun and or a pronoun and governs. None but the brave deserves the fire. But
This is a preposition governing the brave deserves the fair. None but the brave deserves the fair means nobody but the brave people, they have the right, deserves the fair judgment. Conjunction as a connecting sentence, we tried hard is a full sentence. We did not succeed is a full sentence. So but comes as a conjunction. Conjunction, correlating conjunction, pronoun. There is no one but likes him. No one but likes him. Who does nobody, everybody likes him, but likes him. There is no one but likes him. So but becomes a pronoun. But means everybody. As down as an adverb, down as a preposition, down as a conjunction, down as a noun, down as a verb. Down, down went the royal George. Where did royal George go? He went down, means it's a failure. So down becomes an adverb. Adverb of place. You ask a question, where? Down went. As a preposition coming before the noun and governing a noun. The fire engine came rushing down the hill. So preposition governing the hill as a noun. As a conjunction connecting two sentences, the porter was killed by the down train. By the down train. No, this is not a conjunction. This is an adjective. Adjective. That the porter was killed by the down train means what? The train which is coming down. Up train means the train which is going from the base to the hill. Right? Down train. It is an adjective. As a noun, he has seen the ups and downs of life. Ups means success, downs means failures, right? Ups and downs of life. So this becomes noun. Verb, down with the tyrant. Tyrant means what? Hitler is a tyrant, okay? He's a terrific ruler. So down as a verb. Either as an adjective, as a pronoun, as a conjunction. Either bat is good enough. Either bat. What bat? Either bat. This bat or that bat. So either becomes an adjective governing noun. Pronoun. Ask either of them. Either means here persons, two of them. So either becomes a noun. Stands for noun. Conjunction connecting two sentences. He must either work or starve. So either. Either becomes a conjunction. It is a correlating conjunction. You got it, sir? நண்பர்களே, ஏஎஸ் அமெரிக்கா ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். வார்த்தைகள், எந்த வார்த்தை எடுத்துக்கொண்டாலும் எட்டு பாகத்தில் இருக்கணும். ஒன்று பெயர் சொல்லாக இருக்கணும், வினை சொல்லாக இருக்கணும், பெயரூறு சொல்லாக இருக்கணும், வினையூறு சொல்லாக இருக்கணும், ப்ரொனவுனாக இருக்கணும், பிரதிபெய சொல்லாக, ப்ரீபொசிஷனாக இருக்கணும், முன்னடை சொல், கன்ஜங்ஷனாக இருக்கணும், கூட்டடை சொல், ஆச்சரிய வாக்கியமாக இருக்கணும். ஸோ எந்த வார்த்தை எடுத்துக்கொண்டாலும் அது இயங்கக்கூடிய தன்மையை பொறுத்து அது நவுனா, வெர்பா, அட்வெர்பா, அப்ஜெக்டிவான்னு சொல்கிறோம். இயக்கம், இந்த ஆல் என்றால் உங்களுக்கு தெரியும், ஆல் என்றால் என்ன, அனைத்தும் சொல்கிறோம். இது வந்து இந்த நாலு பாகங்கள் எடுக்கிறது, பெயர் ஒரு சொல் அப்ஜெக்டிவாக இருக்கிறது, வினையுறுச்சொல் வினையுறுச்சொல்லாக இருக்கிறது, ப்ரொனோன் பிரதிபெயர் சொல்லாக இருக்கிறது, நவுன் பெயர் சொல்லாக இருக்கிறது, ஆள் என்று சொல்கிற பொழுது அனைத்து மனிதர்களும் சாகக்கூடியவர்கள், அனைத்து மனிதர்களும் மாற்றல் என்றால் என்ன, சாகக்கூடியவர்கள், மனிதர்கள், எப்பேற்பட்ட மனிதர்கள், அனைத்து மனிதர்களும். இந்த அனைத்து என்பது அப்ஜெக்டிவாக வருகிறது. இந்த அனைத்தும் என்பது இந்த மென் என்ற அப்ஜெக்டிவ் நவுனை உரித்து சொல்கிற அனைத்து மனிதர்களும். இட் வாஸ் ஆல் ப்ராஃபிட் அண்ட் நோ லாஸ், அனைத்தும் லாபம்தான், எந்த நஷ்டமும் இல்லை. ஆல் ப்ராஃபிட், அந்த ஆல் என்பது அப்ஜெக்டிவாக வருகிறது. இந்த ப்ராஃபிட்டை உரித்து சொல்கிறது, விவரித்து சொல்கிறது. ப்ரா அட்வெர்ப் என்றால் வினையொரு சொற்கள், வினையை உரித்து சொல்வது. இ வாஸ் எல்லோன், ஆல் எல்லோன், ரொம்ப தனிமையாக இருக்கிறான். எப்படி தனிமையாக இருக்கிறான், தனிமையாக இருக்கிறான், ரொம்ப தனிமையாக இருக்கிறான். வெண்ணை சாகும் நாமனை பார்க்கிற பொழுது அவன் ஒத்த ஆளா தனியாக இருந்தான், ஒத்த ஆளா தனியாக இருந்தான் என்று சொல்கிற பொழுது ஆள் என்பது வினையொரு சொல்லாக வருகிறது. பிரதிபெய சொல்லாக வருகிற பொழுது ஆல் ஸ்போக்கன் இஸ் ஃபேவர், அனைவரும் அவன் சார்பிலே பேசினார்கள், அனைவரும். இந்த ஆள் என்பது அனைவரும் என்று வருகிற பொழுது இந்த ஆள் வந்து என்னவாக வருகிறது, பிரதிபெய சொல்லாக வருகிறது. இந்த நவுனாக வருகிற பொழுது இ லாஸ்ட் is all in speculation. Speculation சூதாட்டம், சூதாட்டத்திலே அனைத்தும் இழந்தான். இந்த அனைத்தும் என்பது என்ன என்று பார்க்கிற பொழுது பணம், காசு, சொத்து, அனைத்தும் என்று பார்க்கிறது, ரைட்டுங்களா? இந்த ஆள் என்பது அனைவரும், இந்த ஆள் என்பது தன்னந்தனியாக, இந்த ஆள் என்பதும் அனைத்து மனிதர்களும், மனிதர்களை உரித்து சொல்லக்கூடியது. அதே போன்று எனி என்பது ஏதாவது ஒன்று, எனினா ஏதாவது ஒன்று, அப்ஜெக்டிவ்னா பெயர் ஒரு சொல்லாக வருகிறது, ப்ரொனவுன் என்றால் பிரதிபெயர் சொல்லாக வருகிறது, அட்வெர்ப் என்றால் வினையொரு சொல்லாக வருகிறது. எனி அப்ஜெக்டிவாக பொழுது எனி விட்னஸ் பிரசன்ட், ஆதர் எனி விட்னஸ் பிரசன்ட், இங்கே யாராவது சாட்சிகள் இருக்கிறார்களா, இங்கே ஏதாவது சாட்சிகள் இருக்கிறார்களா, சாட்சிகள் ஏதாவது,
இங்கே சாட்சிகள் யாராவது சாட்சிகளாக இருக்கிறார்களா? ஏதாவது சாட்சி என்று படிக்கிற பொழுது இந்த சாட்சி என்ற பெயர் சொல்லை, இந்த இனி ஏதாவது யாராவது என்ற பெயரோடு சொல்ல வருகிறது. எனி பெயரோடு சொல்லாக வருகிறது, பிரதிபெயர் சொல்லாக வருகிற பொழுது ப்ரொனவுன் என்றால் என்ன? பிரதிபெயர் சொல். டஸ் எனி ஆஃப் யூ நோ எனி திங் அபவுட் இட்? இங்கே யாருக்காவது, எனி ஆஃப் யூ, யாராவது, இங்கே யாராவது என்று சொல்கிற பொழுது இங்கே மனிதர்களை குறிப்பிடக்கூடியது பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. வினையுறு சொல்லாக வருகிற பொழுது, இஸ் தட் எனி பெட்டர், இது அதைவிட சிறந்ததாக இருக்கிறதா, ஏதோ கொஞ்சமாவது சிறந்ததாக இருக்கிறதா? சிறந்ததாக இருக்கிறது எப்படி, கொஞ்சமாவது சிறந்ததாக இருக்கிறதா? இந்த எனி என்பது கொஞ்சமாவதாக வருகிறது. ஸோ இந்த எனி என்பது அட்வெர்ப் ஆக வினையுறு சொல்லாக வருகிறது. ஆஸ், ஆஸ்னா போலன்னு சொல்கிறோம். இது வந்து வினையுறு சொல்லாக, அட்வர்பாக, கன்ஜங்ஷனாக, கூட்டடை சொல்லாக, ப்ரொனவுனாக, பிரதிபெயர் சொல்லாக, வினையுறு சொல்லாக ஆஸ் வருகிற பொழுது, வி வாக்டு, நாங்கள் நடந்தோம். எப்படி நடந்தோம்? ஆஸ் ஃபாஸ்ட் ஆஸ் வி குட், எங்களால் எவ்வளவு வேகமாக நடக்க முடியுமோ அந்தளவு வேகமாக நடந்தோம். நடந்தோம் எப்படி நடந்தோம்? எவ்வளவு வேகமாக நடக்க முடியுமோ அந்தளவு வேகமாக நடந்தோம். ஆஸ் என்பது வினையுறு சொல்லாக வருகிறது, நடந்தோம் என்பதை உரித்து சொல்கிறது வாக்ட. கன்ஜங்ஷன் கூட்டடை சொல்லாக வருகிற பொழுது ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஈ வாஸ் போ ஐ ஹெல்ப், அவன் ஏழையாக இருந்தான், நான் அவனுக்கு உதவி செய்தேன். அவன் ஏழையாக இருந்த காரணத்தினாலே நான் உலக அவனுக்கு உதவி செய்தேன். ஏழையாக இருந்த காரணத்தினாலே ஆஸ், இது வந்து என்னது? இது வந்து கூட்டடை சொல், ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. அது கன்ஜங்ஷன் ஆஃப் ரீசன், காரண கர்த்தாவாக இருக்கிறது. ஆஸ் ஹி வாஸ் போ ஐ ஹெல்ப்ட், அவன் ஏழையாக இருக்கிற காரணத்தினாலே அவனுக்கு உதவி செய்தேன். இங்கே ஆஸ் என்பது பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. ஷீ லைக்ஸ் த சேம் கலர் ஆஸ் ஐ டூ, அவளுக்கு எனக்கு பிடித்த கலர் எதுவோ அது அவளுக்கு பிடித்தது. ஆஸ் என்பது இங்கே எனக்கு பிடித்த கலரை குறிப்பிட்டு சொல்கிறது. ஆக பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. ஆஸ் எ ப்ரொனவுன் இட் கம்ஸ். அடுத்தது பிஃபோர் என்றால் முன்னாடி. இந்த பிஃபோர் என்பது வினையொரு சொல்லாக வருகிறது, முன்னடை சொல்லாக வருகிறது, கூட்டடை சொல்லாக வருகிறது. இந்த அட்வர்பாக வருகிற பொழுது முன்னாடி. ஐ ஹவ் சீன் யூ பிஃபோர், நான் உன்னை பார்த்துருக்கேன். எப்போ பார்த்துருக்கேன்? முன்னாடியே பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன் முன்னாடி. அந்த பார்த்துருக்கிறேன் உரித்து சொல்கிறது, வினையொரு சொல்லாக வருகிறது. பிஃபோர் ப்ரீபொசிஷன், முன்னாடி சொல்லாக வருகிறது, பெயர் சொல்லுக்கு முன்னாடி வர வேண்டும். ஹி கேம் பிஃபோர் த அப்பாயிண்டட் டைம். அப்பாயிண்டட் டைம் என்ன? நிர்வகித்த நேரம். அதான் நான் பேசுறேன், உன்னை பார்க்குறேன் சொல்லிக்கிற அப்பாயின்மெண்ட் டைம். அதுக்கு முன்னாடி வந்த முன்னாடி அப்பாயின்மெண்ட் டைம். ஸோ ஹி கேம் பிஃபோர் த அப்பாயின்மெண்ட் டைம். பிஃபோர் என்பது இந்த முன்னடை சொல்லாக வந்து இந்த அப்பாயின்மெண்ட் டைமை நிர்வகிக்கிறது. கன்ஜங்ஷன் கூட்டடை சொல்லாக வருகிற பொழுது ஹி வெண்ட் அவே ஐ கேம், அவன் போனான் நான் வந்தேன், அவன் போனான் நான் வந்தேன், அவன் போவதுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன். ஹி வெண்ட் அவே பிஃபோர் ஐ கேம், அதில் அவன் போயிட்டான், நான் வர்றக்கு முன்னாடி அவன் போயிட்டான், முன்னாடியே நான் வர்றக்கு முன்னாடியே அவன் போய்விட்டான். ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக இந்த பிஃபோர் வருகிறது. கூட்டடை சொல் பெட்டர் என்று சொல்கிறது. இது அப்ஜெக்டிவாக வருகிறது, பெயரொரு சொல்லாக வருகிறது, வினையொரு சொல்லாக வருகிறது, பெயர் சொல்லாக வருகிறது, வினை சொல்லாக வருகிறது. பெட்டர் என்பது பெயரொரு சொல்லாக வருகிற பொழுது, ஐ திங்க் யோர்ஸ் இஸ் எ பெட்டர் பிளான், நான் நினைக்கிறேன் உன்னுடைய திட்டம் பிரமா நல்லது, இதை விட நல்ல திட்டம் என்று. திட்டம் எப்பேற்பட்ட திட்டம்? நல்ல திட்டம். இந்த நல்ல என்று வருகிறது, அப்ஜெக்டிவாக வருகிறது பெயரொரு சொல். இது திட்டம் என்ற பெயர் சொல்லை உரித்து சொல்கிறது. அட்வெர்ப் வினையொரு சொல்லாக வருகிற பொழுது, ஐ நோ பெட்டர், எனக்கு நன்றாக தெரியும். தெரியும் எப்படி தெரியும்? நன்றாக தெரியும். இந்த நன்றாக என்பது வினையொரு சொல்லாக வருகிறது, பெயர் சொல்லாக வருகிற பொழுது, கிவ் பிளேஸ் டு யோர் பெட்டர்ஸ், இடம் கொடு உன்னை விட சிறந்தவர்கள். இந்த பெட்டர்ஸ் என்பது உன்னை விட சிறந்தவர்கள் என்ற பெயர் சொல்லை சொல்கிறது. வேர்பாக வருகிற பொழுது, பாக்ஸஸ் வித் விச் ஹி ப்ரொவைடட், அவன் எனக்கு கொடுத்த அந்த பெட்டிகள் பெட்டர் த சாம்பிள், அந்த சாம்பிளை விட நன்றாக வேலை செய்கிறது. பெட்டர்ட் என்றால் செயல் செய்கிறது என்று வருகிறது. ஸோ பெட்டர் என்பது அப்ஜெக்டிவ், பெயரொரு சொல்லாக, வினையொரு சொல்லாக, பெயர் சொல்லாக, வினை சொல்லாக வருகிறது. போத் இரண்டும், இது பெயரொரு சொல்லாக அப்ஜெக்டிவாக வருகிறது, பிரதிபெயர் சொல்லாக வருகிறது, கன்ஜங்ஷனாக வருகிறது, கூட்டடை சொல்லாக. போத் அப்ஜெக்டிவ் பெயரொரு சொல்லாக வருகிற பொழுது, யூ கெனாட் ஹேவ் இட் போத் வேஸ், உனக்கு ரெண்டு வகையிலையும் செய்ய முடியாது. வழிகள் ரெண்டு வழிகளிலும் செய்ய முடியாது. வழிகள் எத்தனை வழிகள்? ரெண்டு வழிகள். ரெண்டு என்பது பெயரொரு சொல்லாக வருகிறது, பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. போது போத் ஆஃப் தம் ஆர் டேட், இந்த போத் ரெண்டு மனிதர்களை சொல்லக்கூடியது. Both of them are dead. So இது பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. கூட்டடை சொல்லாக வருகிற பொழுது ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக வருகிறது. அந்த கேஷியர் ஒரு ஹிந்து, அக்கவுண்டன்ட் ஒரு ஹிந்து. ஆக ரெண்டு செடிக்கிற பொழுது கேஷியர் அந்த அக்கௌண்டன்ட்ஸ் ஆர் ஹிந்து, ஆர் போட்டு விடுகிறார். கேஷியரும் அக்கௌண்டன்ட் ரெண்டு பேரும் இந்துக்களாக இருக்கிறார்கள். போத் என்று போடுகிற பொழுது இது இணைக்கக்கூடிய வாக்கியமாக வருகிறது. அடுத்தது பட், ஆனால் இது வினையொரு சொல்லாக வருகிறது, இது ப்ரீபொசிஷன் முன்னடை சொல்லாக வருகிறது, கன்ஜங்ஷன் கூட்டடை சொல்லாக வருகிறது, பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. பட் உதாரணத்துக்கு இந்த பட் என்பது, இட் இஸ் பட் ரைட் டு அட்மிட் அவர் ஃபால்ஸ், அது
ஒற்றுக்கொள்ள வேண்டியது, ஒற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது, வேறு வழியே இல்லை. இட் இஸ் பட், ஒரே வழி, ரைட் டு அட்மிட் அவர் ஃபால்ஸ், நம்மளுடைய குற்றத்தை ஒற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் ஒரே வழி. இட் இஸ் பட், அதுதான் ஒரே இருக்கிறது, என்ன இருக்கிறது, அது ஒரே வழிதான். இந்த பட் என்பது வினையொரு சொல்லாக வருகிறது, ப்ரீபொசிஷன் ஆக வருகிற பொழுது, முன்னடை சொல்லாக வருகிற பொழுது. நன் பட் த பிரேவ் டிசர்வ்ஸ் த ஃபேர், யாரும் இல்லை ஆனால் தைரியமான மனிதர்கள் மட்டுமே அவர்கள் அவர்களுக்கு நியாயமாக கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டும். நன் பட் த பிரேவ், இந்த பட் என்பது முன்னணி சொல்லாக இந்த தைரியமான மக்களை நிர்வகிக்கிறது. கன்ஜங்ஷன் கூட்டணி சொல்லுக வருகிற பொழுது ஆனால் என்று சொல்லி ரெண்டு வாக்கியத்தை இணைக்கிறது. வி ட்ரைட் ஹார்ட், நாங்கள் கடினமாக முயற்சி செய்தோம். வி டிட் நாட் சக்சி, நாங்கள் வெற்றி பெறவில்லை. நாங்கள் கடினமாக உழைத்தாலும் இருந்தும் பட் ஆனால் நாங்கள் ஜெயிக்கவில்லை. இந்த ஆனால் என்பது கூட்டடை சொல்லாக ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. பிரதிபலை சொல்லாக வருகிற பொழுது தேர் இஸ் நோ ஒன் பட் லைக்ஸ் ஹிம், யாருக்கும் நோ ஒன், யாருமே இல்லை, அவனை பிடிக்காதவர்கள் யாருமே கிடையாது. இந்த பட் என்பது இந்த பல மனிதர்கள் யாருமே இல்லை, அப்போ அனைத்து மனிதர்களையும் சொல்கிறது. எல்லாத்துக்கும் அவனை பிடிக்கும், அதான் இந்த அர்த்தத்தில் வருகிறது. டவுன் என்றால் கீழே. இந்த டவுன் என்பது வினையொரு சொல்லாக, முன்னடை சொல்லாக, அப்ஜெக்டிவாக, பெயர் சொல்லாக, வினை சொல்லாக வருகிறது. டவுன் என்றால் கீழே. டவுன் வென் த ராயல் ஜார்ஜ், இங்கே டவுன் என்றால் என்ன, அவர் வந்து தோல்வி அடைந்தார். யார் என்று பார்க்கிற பொழுது ராயல் ஜார்ஜ் தோல்வி அடைந்தார். டவுன் வென் த ராயல் ஜார்ஜ், இங்கே எங்கே சென்றால் டவுன், டவுன்னா தோல்வி, அதில் பாதாளத்திற்கு சென்று விட்டார். இந்த எங்கே சென்று விட்டார், அதில் பாதாளத்திற்கு, இந்த டவுன் என்பது அட்வர்பாக வினையொரு சொல்லாக வருகிறது. முன்னடை சொல்லாக வருகிற பொழுது த ஃபயர் என்ஜின் கேம் ரஷிங் டவுன் த ஹில், அந்த ஃபயர் என்ஜின் வந்தது, எங்கே வந்தது, கீழே வந்தது, எங்கே எது கீழே வந்தது, அந்த மலைக்கு கீழே வருது. டவுன் த ஹில், அந்த டவுன் என்பது த ஹில்ல பெயர் சொல்லை நிர்வகிக்கிறது. அப்ஜெக்டிவாக பெயர் சொல், பெயர் உடி சொல்லாக வருகிற பொழுது த போர்ட்டர் வாஸ் கில்ட், அந்த போர்ட்டர் வந்து சாகடிக்கப்பட்டான். போர்ட்டர் என்றால் என்ன, அந்த ரயில் தண்டவாளங்களை எல்லாம் பார்க்கக்கூடிய. போர்ட்டர் வாஸ் கில்டு, சாகப்பட்டான். பை த டவுன் ட்ரெயின் என்றால் என்ன, கீழ் நோக்கி, மலையிலிருந்து கீழ் நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரெயினை டவுன் ட்ரெயின் என்று சொல்கிறாய். ஆக ட்ரெயின் என்பது அந்த புகைவண்டி, எந்த புகைவண்டி, கீழே வரக்கூடிய புகைவண்டி. அப் ட்ரெயின் என்றால் என்ன, மலைக்கு மேலே போகக்கூடிய ட்ரெயின். ஆக இந்த டவுன் என்பது அப்ஜெக்டிவாக வருகிறது. பெயர் வருகிறது. பிரதிபேட் சொல்லாக வருகிற பொழுது ஆஸ்க் எய்தர் ஆஃப் தேம், ரெண்டு பேரிடம் கேளு. ஆக இந்த எய்தர் வந்து ரெண்டு மனிதர்களை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. கன்ஜங்ஷன் கூட்டடை சொல்லாக வருகிற பொழுது ஈ மஸ்ட் எய்தர் ஒர்க் ஆர் ஸ்டாவ், ஒன்று அவன் வேலை செய்யணும் அல்லது பசியால் துடிக்க வேண்டும். ஆக இந்த எய்தர் என்பது இது கூட்டடை சொல்லாக ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹோப் யூ ஆர் ஏபிள் டு கெட் இட் வெரி கிளியர். ஸோ ஒரு வார்த்தை அது அப்ஜெக்டிவாக மட்டும் இருக்காது, அது பெயர் சொல்லாக, வினை சொல்லாகவும், பெயரூறு சொல்லாகவும், வினையுறு சொல்லாகவும், கூட்டடை சொல்லாகவும், எது வேண்டுமானாலும் இருக்கும். அந்த வார்த்தையினுடைய இயக்கத்தை பொறுத்து, ஃபங்க்ஷனிங் ஆஃப் த வேர்ட்ஸ். ஹோப் யூ ஆர் ஏபிள் டு கெட் இட். தேங்க் யூ வெரி மச். Dear friends, welcome to AIDS American English Center. We have come here to Renan Martin video number 153. Words which take different parts of speech. For example, the word else, it comes as an adjective, means what, qualifying a noun. It comes as a verb, it modifies a verb. Else, it comes as a conjunction connecting two sentences. As an adjective, I have something else for you. I have something else for you. So, something else, this else stands for what? For something. So, it governs something. So, it is an adjective. Shall we look anywhere else? Shall we look where? You ask a question, where, to the verb, where. Anywhere else, the else becomes the adverb of place. As a conjunction connecting two sentences, make haste, make it fast.
Or else you will miss the train. So else is a conjunction, connecting sentence, conjunctions. Make fast, haste means make fast. Else, or else you will miss the train. Enough as an adjective, enough as an adverb, enough as a noun. There is time enough. Enough time, there's enough time. So enough as an adjective, modifying time, noun. And to spare, there's enough time to spare. Adverb, you know well enough. You know how much, you ask a question, how? How much? How much to the verb? You get the answer, well enough. So enough becomes an adverb of quantity. You know well enough what I mean. Noun as a noun. I have had enough. I have had enough. Enough becomes a noun of this. Even as an adjective, even as a verb, even as an adverb. Even. The chances are even. The chances are what? Even. Even chances are there. So this even is an adjective. It qualifies the noun chances. As a verb, even. Let us even the ground. Even means make it equal. Same. Same surface. Let us even. So even becomes as a verb. As an adverb, does he even, he suspect the danger. Does he even suspect the danger? Does he even suspect the danger? He also suspect. Suspect what? Does he also, even becomes an adverb. Modifying the verb suspect. Except. Except. If we accept Ari, if we cancel Ari, if we not include Ari, except. So it is if we accept Ari, so accept becomes a verb. Accept means if we remove him, hurry. All are to be blamed, so the accept becomes a verb as a preposition. All the brethren were in Egypt. Everybody were in Egypt. Except Benjamin, so except becomes a preposition governing the noun. Conjunction, Benjamin. All the brethren were in Egypt. Everybody were in Egypt except Benjamin. Except Benjamin. So, except is a preposition governing Benjamin. As a conjunction connecting two sentences. I will not let thee go unless thou bless. I will not go unless you bless. So, this except is a conjunction connecting two sentences. This except is unless. For as a preposition, as a for as a conjunction. I can shift for myself, for myself. So for is a preposition governing myself as a conjunction. Give thanks unto the Lord. Give, say thanks to the God. For he is good. So for becomes a conjunction connecting two sentences. He is good and give thanks unto the Lord. Less as an adjective. Less as an adjective. Less as an adverb. Less as a noun. You are paying less attention. You are paying how much attention? Less attention. So less becomes adjective governing noun. You are paying less attention to your studies than you used to do. So less attention. How much attention? Less attention. So less is governing the noun or qualifying the noun attention. As an adverb, the population of India is less than that of China. The population of India is how much? Less than. So yes, less becomes an adverb. Modifying the verb is that of China. As a noun, he wants ₹600 for that watch. He wants ₹600 for that watch. He won't be satisfied with less. With less, this less becomes a noun. Like as an adjective, like as a preposition, like as an adverb, like as a noun, like as a verb. Like, they are men of like build and stature. So they are men of build and stature. So they are looking same in size and in stature. So like becomes an adjective modifying the verb, noun, build and stature. As a preposition, don't talk like that. So like is a preposition. That. Adverb, like as a father pitieth his own children. So like as a father. So like becomes an adverb. Noun, we shall not see his like again. Is like again. We shall not see his like again. So somebody who is just like him. So it is a noun.
Children like sweets. This like is a verb. So little comes as an adjective, little comes as a noun, little comes as an adverb. There is little danger in going there. How much danger? Little danger. Little becomes an adjective, danger is a noun. Man wants but little here below. Man wants but little. So little becomes a noun. He eats very little. He eats so much, very little, that little becomes an adverb. So same words coming as a noun, verb, adverb and adjective. And நண்பர்களே, ஏஸ் அமெரிக்கா ஆங்கில வகுப்பினுக்கு வரவேற்கிறோம். வார்த்தைகள் பேச்சினுடைய பாகங்கள், பெயர் சொல்லாக இருக்கும், நவுனாக இருக்கும், வினை சொல்லாக இருக்கும், வேர்பாக இருக்கும், அப்ஜெக்டிவாக இருக்கும், பெயருடைய சொல்லாக இருக்கும், ஆட்வெர்ப் வினையுறு சொல்லாக இருக்கும், ப்ரீபொசிஷன் முன்னடை சொல்லாக இருக்கும், கன்ஜங்ஷன் கூட்டடை சொல்லாக இருக்கும். ஒரு வார்த்தையை வைத்து அது இது பெயர் சொல்லாகத்தான் இருக்கும் என்று சொல்ல முடியாது. அதனுடைய இயக்கத்தை பொறுத்து, ஃபங்க்ஷனை பொறுத்து அது ஒரு பெயருடைய சொல்லாகவும் வினையுறு சொல்லாகவும் கூட்டடை சொல்லாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு எல்ஸ், எல்ஸ்னா என்ன? வேறு விஷயங்கள். எல்ஸ், எல்ஸ்னா இல்லையேன்னு சொல்கிறோம். இது வந்து அப்ஜெக்டிவ் பெயரோடு சொல்லாக வருகிறது. ஐ ஹவ் சம்திங் எல்ஸ் ஃபார் யூ, உனக்கு வேறொன்று இருக்கிறது, இருக்கிறது வேறொன்று, அந்த இருக்கிறது சம்திங், ஏதோ ஒன்று வேறொன்று இருக்கிறது. அந்த வேல்ஸ் வந்து இது பெயரோடு சொல்லாக வருகிறது, இந்த சம்திங்கை உரித்து சொல்கிறது. ஷால் வி லுக் எனிவேர் எல்ஸ், நம்ம வேற ஏதாவது இடத்துல பார்ப்போமா, வேறு ஏதாவது இடத்துல பார்ப்போமா, பார்ப்போமா வேற ஏதாவது இடத்துல. ஆக இந்த லுக் பார்ப்போம், எங்கே பார்ப்போம், வேற ஏதாவது இடத்துல. இந்த எல்ஸ் என்பது வினையுறு சொல் இடமாக வருகிறது. கன்ஜங்ஷன் கூட்டடை சொல்லாக ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக. மேக் ஹேஸ்ட், வேகமாக செயல்படு, வேகமாக செய் காரியத்தை. அல்லது எல்ஸ்னா இங்கே அல்லது, யூ வில் மிஸ் த ட்ரெயினி, ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவ, வேகமாக புறப்பட்டு வா, இல்லாட்டி ட்ரெயினை மிஸ் பண்ணுவ. இந்த எல்ஸ்னா இல்லாவிட்டால், இது ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடிய கூட்டடை சொல்லாக வருகிறது. இன்னஃப், போதுமான, அப்ஜெக்டிவ் பெயருடைய சொல்லாக வருகிறது, வினையுறு சொல்லாக வருகிறது, பெயர் சொல்லாக வருகிறது. இன்னஃப் அப்ஜெக்டிவ் பெயருடைய சொல்லாக வருகிற பொழுது, தெர் இஸ் டைம் இன்னஃப் அண்ட் டு ஸ்பேர், போதுமான அளவு நேரம் இருக்கிறது, மிச்சப்படுத்துவ. போதுமான அளவு நேரம் இருக்கிறது, டு ஸ்பேர் என்றால் மிச்சப்படுத்த. அந்த போதுமான அளவு நேரம், அந்த போதுமான என்பது இன்னஃப், அது நேரத்தை உரித்து சொல்கிறதாக. இந்த போதுமான என்பது பெயரொரு சொல்லாக வருகிறது. வினையொரு சொல்லாக வருகிற பொழுது வினைச்சொல்லை சம்பந்தப்பட்டுகிறதாக இருக்க வேண்டும். யூ நோ வெல் இன்னஃப் வாட் ஐ மீன், உனக்கு நன்றாக தெரியும், உனக்கு போதுமான அளவு விஷயம் தெரியும், நான் என்ன சொல்ல வர்றேன்னு உனக்கு தெரியும், எந்த அளவு, போதுமான அளவு. ஸோ எந்த அளவு என்று கேட்டு பதிலாக வருவது போதுமான அளவு என்று சொல்கிற பொழுது வெல் இனஃப் என்பது இது அட்வெர்ப், வினையுறு சொல்லாக வருகிறது. வினை சொல்லை உரித்து சொல்லக்கூடியது வினையுறு சொல். பேர் சொல்லாக வருகிற பொழுது ஐ ஹவ் ஹேட் இன்னஃப் ஆஃப் திஸ், எனக்கு இது போதுமான அளவாக இருந்தது, எந்த அளவு போதுமான அளவாக இருந்தது என்று சொல்கிற பொழுது இந்த இன்னஃப் என்பது பெயர் சொல்லாக வருகிறது. ஈவன் என்பது கூட, ஈவன் என்பது வினைச்சொல்லாக வருகிற பொழுது சமப்படுத்து. இந்த ஈவன் என்பது பெயரொரு சொல்லாக வருகிறது, வினை சொல்லாக வருகிறது, வினையுறு சொல்லாக வருகிறது, பெயர் சொல் பெயரொரு சொல்லாக வருகிற பொழுது த சான்சஸ் ஆர் ஈவன், வாய்ப்புகள் சரிசமமாக இருக்கிறது. வாய்ப்புகள் சரிசமமாக, வாய்ப்புகள் சரிசமமாக, அந்த சரிசமமாக அந்த வாய்ப்புகள் என்பது பெயர் சொல். அதை உரித்து சொல்கிற காரணத்தினாலே இந்த ஈவன் சரிசமமான என்பது பெயரொரு சொல்லாக வருகிறது, வினை சொல்லாக வருகிற பொழுது. லெட் அஸ் ஈவன் த கிரவுண்ட், நாம் இந்த நிலத்தை சமப்படுத்துவோம். இந்த ஈவன் என்பது சமப்படுத்துவது வினை சொல்லாக வருகிறது. வினை சொல்லாக வருகிற பொழுது டஸ் ஈவன் சஸ்பெக்ட் த டேஞ்சர், அவன் கொஞ்சமாவது சந்தேகப்பட்டானா அந்த ஆபத்தை, சந்தேகப்பட்டானா, எந்த அளவு கொஞ்சமாவது சந்தேகப்பட்டானா, அந்த கொஞ்சமாவது என்பது இந்த வினையுறு சொல்லாக வருகிறது. எக்ஸப்ட் என்றால் தவிர. இந்த எக்ஸப்ட் வினை சொல்லாகவும் வரும், முன்னடை சொல்லாகவும் வரும், கூட்டடை சொல்லாகவும் வரும். எக்ஸப்ட் என்பது வினை சொல்லாக வருகிற பொழுது, இஃப் ஹி எக்ஸப்ட் ஹரி, நாம அறிய தவிர்த்தோம் என்றால், அவனை வேண்டாம் என்று சொன்னால். ஆக இந்த எக்ஸப்ட் என்பது வினை சொல்லாக வருகிறது. ஆல் ஆர் டு பி பிளேம்ட், அனைவரும் குற்றம் சுமத்தப்படுவோம். நாம இப்போ ஹரியை விலக்கி வைத்தோம் என்றால் நாம் அனைவரையும், அனைவரும் குற்றம் சுமத்தப்படுவோம். இந்த முன்னடி சொல்லாக வருகிற பொழுது ஆல் த பிரதர்ன் வேர் இன் ஈஜிப்ட், அனைத்து சகோதரர்களும் ஈஜிப்டில் இருந்தார்கள், பெஞ்சமினை தவிர. இந்த எக்ஸப்ட் வந்து தவிர, பெஞ்சமினை தவிர. இந்த தவிர வந்து பெஞ்சமின் என்ற பெயர் சொல்லை நிர்வாகம் செய்கிறது, அதனால ப்ரீபொசிஷன். கன்ஜங்ஷன் என்று சொல்கிற பொழுது கூட்டடை சொல்லாக ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக. ஐ வில் நாட் லெட் தி கோ, நான் உன்னை அனுமதிக்க மாட்டேன்,
except thou bless unai aasirvadi pe. So in the except vandu idu rendu vinaichu vaakiyathai inaikkakoodiyadu. For na kaaga adu munnadi chollagum varum kootadi chollagum varum. I can shift for myself. Enakku naane pannikka mudiyum. Enakku naane shift panna mudiyum. For myself, for என்பது காக இது myself இந்த முன்னடை சொல்ல இந்த பிரதிவேச் சொல்ல நிர்வாகம் செய்கிறது கூட்டடை சொல்லாக படிக்கிற பொழுது கிவ் தேங்க்ஸ் அன்டு த லார்ட் ஃபார் இஸ் குட் ஆண்டவனுக்கு நன்றி செலுத்து ஏனென்றால் அவர் ரொம்ப நன்றவராக இருக்கிறார் இந்த ஃபார் என்றால் காகே அந்த காரணத்திற்காக ஆகையால் என்ற அர்த்தத்திலே வருகிறது ஆகைய இதுக்காக என்று வருகிறது இது ஆகையால் என்ற அர்த்தத்திலே வருகிறது ஆக இது முன்னடை சொல்லாக வருகிறது இது கூட்டடை சொல் ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக வருகிறது லெஸ் என்றால் இது பெயரொரு சொல்லாக வருகிறது அப்ஜெக்டிவாக வருகிறது வினையொரு சொல் அட்வெர்பாக வருகிறது நவுனாக வருகிறது இந்த லெஸ் என்று பெயரொரு சொல்லாக வருகிற பொழுது யூ ஆர் பேயிங் லெஸ் அட்டென்ஷன் டு யுவர் ஸ்டடீஸ் தென் யூ யூஸ் டு இப்பொழுதெல்லாம் நீ வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி கவனம் செலுத்துகிற கவனம் கொஞ்சம் கவனம் செலுத்துகிறாய் உன்னுடைய படிப்பில் முன்ன இருந்ததை விட கொஞ்சம் கவனம் கவனம் என்பது பெயர் சொல் கொஞ்சம் என்பது வேறொரு சொல்லாக வருகிறது அவன் முன்னாடி இருந்ததை விட இப்போ நீ கொஞ்சம் கவனம் செலுத்துவதில்லை வினையுறுச்சலாக வருகிற பொழுது த பாப்புலேஷன் ஆஃப் இந்தியா இஸ் லெஸ் தன் தட் ஆஃப் சைனா இந்தியாவினுடைய ஜனத்தொகை சைனாவினுடைய ஜனத்தொகையை விட குறைவாக இருக்கிறது ஆக இந்தியாவின் ஜனத்தொகை எவ்வளவாக இருக்கிறது சைனாவை விட குறைவாக இருக்கிறது விடக்குறை என்று வருகிற பொழுது இது வினையுறு சொல்லாக அட்வெர்பாக வருகிறது இது நவுனாக வருகிற பொழுது ஹீ வான்ஸ் ரூபீஸ் 600 ஃபார் தட் வாட்ச் அவனுக்கு 600 ரூபா வேணுங்கிற அந்த வாட்சுக்கு அந்த கடிகாரத்துக்கு ஹி ஓன்ட் பி சாட்டிஸ்ஃபைட் அவன் சந்தோஷமடைமானா வித் லெஸ் என்றால் என்ன அதுக்கு குறைவான தொகை இந்த லெஸ் என்பது குறைவான தொகையை குறிக்கிறது ஆக இது வந்து பெயர் சொல்லாக வருகிறது லைக் லைக்னா விரும்போ லைக்னா அதை போல இந்த லைக் என்பது பெயரூர் சொல்லாக வருகிறது முன்னடை சொல்லாக வருகிறது வினையூர் சொல்லாக வருகிறது பெயர் சொல்லாக வருகிறது வினை சொல்லாக வருகிறது தே ஆர் மென் ஆஃப் லைக் பில்ட் அண்ட் ஸ்டேச்சர் அவர்கள் மனிதர்கள் லைக் பில்ட்னா ஒரே மாதிரி உடல் அமைப்பு கொண்டவர்கள் ஒரே மாதிரி அமைப்பு கொண்டவர்கள் எப்படிப்பட்ட உடல் அமைப்பு ஒரே மாதிரியான அமைப்பு ஆக இந்த லைக் என்பது பெயரூர் சொல்லாக வருகிறது இந்த பெயர் சொல்லான பில்டை நிர்வாகம் செய்கிறது முன்னணி சொல்லாக வருகிற பொழுது டோன்ட் டாக் லைக் தட் அதை போன்று பேசாதே பேசாதே எதை போன்று அதை அதுதான் தட்டு போன்று இந்த போன்று என்பது ப்ரீபொசிஷன் முன்னடி சொல்லாக தட் அது என்ற அந்த பிரதிபெயர் சொல்லை நிர்வாகம் செய்கிறது அட்வெர்ப் வினையுறு சொல்லாக வருகிறது போல் லைக் ஆஸ் எ ஃபாதர் பிட்டிச்சஸ் ஓன் சில்ட்ரன் அவனுடைய தந்தையை போன்று அவன் தன்னுடைய குழந்தைகளை இரக்கத்துடன் பார்த்துக்கொண்டான் ஸோ இது வினையுறு சொல் நவுனாக வருகிற பொழுது வி ஷால் நாட் சி இஸ் லைக் அகெயின் அவனை போன்று இன்னொருவனை பார்க்க முடியாது லைக் அகெயின் அந்த லைக் என்பது பெயர் சொல்லாக வருகிறது வெர்ப்ஸ் குழந்தைகள் இனிப்புகளை விரும்புகிறார்கள் இது வினை சொல்லாக வருகிறது லைக் ஸ்வீட்ஸ் விரும்புகிறார்கள் விரும்பினார்கள் லைக் லிட்டில் என்றால் கொஞ்சம் பெயரூறு சொல்லாக வருகிற பொழுது தேர் இஸ் லிட்டில் டேஞ்சர் இன் கோயிங் தேர் கொஞ்சம் ஆபத்து இருக்கிறது அங்கே போவதற்கு கொஞ்சம் ஆபத்து ஆபத்து பெயர் சொல் கொஞ்சம் என்பது பெயரூறு சொல்லாக வருகிறது லிட்டில் டேஞ்சர் கொஞ்சம் ஆபத்து சொல்லாக வருகிற பொழுது மேன் வான்ஸ் பட் லிட்டில் ஹியர் பிலோ மேன் வான்ஸ் பட் லிட்டில் ஹியர் பிலோ மனிதனுக்கு தேவைப்படுகிறது ஆனால் கொஞ்சம் இங்கே வினையுறு சொல்லாக வருகிற பொழுது ஈட்ஸ் வெரி லிட்டில் அவன் எந்த அளவு சாப்பிட்றான் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சமாக சாப்பிட்றான் இந்த கொஞ்சம் என்பது வினையுறு சொல்லாக வருகிறது ஸோ நண்பர்களே ஒரே வார்த்தை பெயர் சொல்லாகும் வினை சொல்லாகும் பெயர் உரி சொல்லாகும் வினையுறு சொல்லாகும் கூட்டடை சொல்லாகும் முன்னடை சொல்லாகவும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அது அந்த பெயர் அந்த சொல்லை வைத்து அல்ல அதனுடைய இயக்கத்தை பொறுத்து தேங்க்யூ வெரி மச் டியர் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அமெரிக்கன் இங்கிலீஷ் சென்டர் Now we have come here to Renan Martin book video number 154 and page number 165-66. The same word used as different parts of speech. What are the parts of speech? Noun, verb, adjective, adverb, pronoun, preposition, conjunction, interjection. Same word can come as an adjective, pronoun and adverb. More. More is used where? And for comparison you use, isn't it? She is a... beautiful girl she is more beautiful than a friend most beautiful more is a comparative more where do you use more comes as an adjective we want more men how much men more men so men is a noun more is an adjective adjective of what quantity isn't it so adjective so modifying
the men, noun. We want more men like him as a pronoun. More stands for some other noun. More of us die in bed that out of it. More of us die in bed that out of it. More of us. This more stands for number of persons. So more is a pronoun. An adverb, qualifying or modifying a verb. You should talk less and work more. Work how much? More. So adverb of quantity. You ask a question to the verb, work how much more? So it becomes an adverb. More becomes an adjective and qualifying a noun. More men. And more as a pronoun, more of us. This more stands for persons. More as an adverb, you should work how much more I should work. And much as an adjective, as a pronoun and as a verb. There is much sense. How much sense? Much sense. Sense is a noun. Much is an adjective. In what you say, there is much sense in what you say. How much sense? Much sense. So much becomes an adjective modifying or qualifying the noun. Sense. Pronoun. Much of it is true. This much stands for what? The information you have gathered. So much is a pronoun. Adverb. He boasts too much. How much he boasts? Too much. So much becomes as an adverb. Near is an adverb, preposition, adjective and verb. Near, draw near and listen. Draw near and listen means what? Come close and listen. So draw is a verb. How should you come? Where should you come? Near. So near becomes an adverb. Draw becomes a verb. Modifying the verb, adverb. Near as an adverb. Preposition. His house is near the temple. Near the temple. So temple is a noun. So near is a preposition governing the noun, the temple. The house is near the temple. This near is not near. Come close by. So next, adjective. Is a near relation means what? Close relation. So relation is a noun. What type of relation? Is a near relation means a close relation. So it becomes an adjective as a verb. The time nears means what? The time is coming close by. The time near. The time nears means coming close by. So it is a verb. And coming here, neither as a conjunction, neither as an adjective, neither as a pronoun. What do you mean by neither, sir? Each one, both or not. Either means two, this or that. Neither means two. Not this and not that. Right? Neither and either. Neither as a conjunction. Give me neither poverty nor riches. Don't give me. Give me neither poverty nor riches means what? Don't give me poverty. No food. Nor riches means what? Too much rich. I like to be in the middle class structure. So neither becomes a conjunction connecting two sentences. Poverty, riches. Right? Adjective. Qualifying the noun, see, as accusation. Accusation means blaming. Neither accusation is true. Neither accusation means what? Two accusations. So neither means two. It becomes an adjective. Qualifying the noun, accusation. As a pronoun, it is difficult to negotiate. Negotiate means what? To come for a compromise. It is difficult to negotiate for an agreement where neither will trust this. Neither stands for two persons. So it is a pronoun, right? Pronoun. Next as an adjective. Next as an adverb. Next as a preposition. Next as a noun. Next as an adjective. I shall see you on next Monday. Which Monday? Next Monday. So Monday is a noun. Next is an adjective. Next Monday. Adverb. Adverb means what? What? What is adverb? Modifying the verb. What is next? What next? Not next means what is next. So next becomes as an adverb modifying the verb. Preposition comes before a noun and governs a noun. He was sitting next to her. Her becomes a what? Her is a pronoun. So next governs her. So next becomes a preposition. Noun. I shall tell you more about it in my next. I shall tell you more about it in my next. Next means meeting. So next and is a noun. So now as an adjective, no as an adverb, no as a noun, no as an adjective. It is no joke. It is not a joke. It is joke is a noun. What joke? It is a no joke. So it becomes an adjective. As an adverb, he is no more. Is he there? No more. No more means he is dead. So now becomes an adverb.
This is adjective. I will not take a no. I will not take a no. I will not take two no's. I will talk not take three no's. So no becomes a noun. Once as an adverb. Once as in conjunction. Once as a noun. Once. I was young once. I was young once. Not now. So once becomes an adverb as a conjunction. Once he hesitated, we have him. Once he hesitates, we have him. Once he hesitates, we have him. He hesitates, we have him. So two sentences connected by conjunction once. So once becomes a conjunction as a noun. Please help me for once. For only once. So once becomes a noun here. So same word going in for a noun, verb, adverb, adjective. One adjective as adjective. One day I met him in the street. One day. Which day? One day. So day becomes a noun. One becomes an adjective. As a pronoun, the little ones cried for joy. The little ones means what? The children. So it is a pronoun. As a noun, one would think he was mad. One would think he was a mad. One means what? It is an indefinite pronoun, anybody, so it is a pronoun. As a only as an adjective, only as an adverb, only as a conjunction, only as an adjective. Because is only chance, it becomes an adjective. With chance, only chance. So chance is a noun. So qualifies the noun chance. As an adverb, he was only foolish, she was foolish, only foolish. So only becomes an adverb. As a conjunction connecting two sentences, take what I have, let me go. Take what I have, let me go. Two sentences are they connected by only. But here conjunction only means but. Take what I have, only let me go, but let me go. And over as an adverb, noun and preposition. Over, read it over carefully. Or read it how? Over. So over becomes an adverb as a noun. In one over. One over means what? Six balls. So it becomes a noun. In one over he took three wickets. Preposition. At 30 a chance came over him. Preposition over him. Towards him. So it becomes a preposition governing him as a pronoun. Write as a verb. Write as an adjective. Write as a noun. Write. That is a fall that will write itself. That is a fall that it will write itself. So verb that will write itself means a fault. It will write itself means what? It will be, make it right. So it is a verb. And adjective. He is the right man for the position. Which man? Right man. So man is a noun. Right becomes an adjective. As a noun. I ask it as a right. I ask it as my right. My right. So right becomes a noun. And coming here. Adverb. Serves him right. It serves him right. He stood right in my way. He stood where? Right in my way. Right becomes an adverb. As a round as an adjective, noun and adverb and a preposition and a verb. As a adjective, round. A square pig in a round hole. A square pig in a round hole is round. The pig is square. Round. A square pig in a round hole. Round becomes an adjective. Hole is a noun. As a noun, the evening was a round of pleasures. A round of pleasures. So it becomes a noun. Was a round. And as an adverb, he came round to their belsef. He came round. He came round. So it becomes he came where? Round. So it becomes an adverb modifying the verb came. As a preposition coming before the noun. The earth revolves round the sun. So the sun is the noun. And round becomes a preposition governing the sun. The earth revolves round the sun. As a verb, we shall round the cape in safety. We shall round. So it's a future verb tense. So it is round as a verb. Since as a preposition. Since as a conjunction. Since as an adverb. Since that day I have not seen him since that day. From that day. So since become a preposition governing that day as a noun. Conjunction connecting two sentences as a reason. Since as a time here. Since as a reason. Prepositional time here. Conjunction connecting two sentences. Conjunction of reason. Since there is no help come let us. Since there is no help come let us help them. So since become a conjunction. Kiss and part. Since there is no help, come let us kiss and part. Kiss and part means let us be friends and
get away. As an adverb, I have not seen him since. I have not seen him from when on, since. So since becomes an adverb. So as an adverb and conjunction, I am so sorry. I am how sorry? So sorry. So becomes an adverb. As a conjunction connecting two sentences, he was poor. So this is a full sentence. They helped him. One full sentence. So is a conjunction connecting. He was poor, so they helped him. So because of that, right? It's a conjunction. So what you're able to understand? Are you able to understand the same word going in for a different parts of speech? நன்றிகளை ஏஸ் அமெரிக்க ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். உங்களுடைய ரென்னன் பாட்டின் புக்கில் வீடியோ நம்பர் 154. ஒரே வார்த்தை பல பேச்சின் பாகங்களை எடுக்கிறது. பேச்சின் பாகங்கள் என்ன? பெயர்ச்சொல் நவுன், வினைச்சொல் வேர்ப், அப்ஜெக்டிவ் பெயரொழிச்சொல், அட்வெர்ப் வினையொழிச்சொல், ப்ரொனவுன் பிரதிபெயர்ச்சொல், ப்ரீபொசிஷன் முன்னடைச்சொல், கன்ஜங்ஷன் கூட்டடைச்சொல், இன்டர்ஜெக்ஷன் ஆச்சரியச்சொல். ஒரே வார்த்தை பல ரூபங்கள் எடுக்குது. மோர்னா என்ன? இதுக்கு மேலே. அது பெயரொழிச்சொல்லாக வருகிற பொழுது வி வாண்ட் மோர் மென் லைக் எம். நமக்கு நிறைய மனிதர்கள் வேண்டும். அவனை போன்று நிறைய மனிதர்கள், மனிதர்கள் நிறைய, இந்த நிறைய மனிதர்கள், அந்த மனிதர்கள் எத்தனை மனிதர்கள்? நிறைய மனிதர்கள். அந்த நிறை என்பது இந்த பெயரொடு சொல்லாக வருகிறது. அந்த மனிதர்களை அது பெயரை உரித்து சொல்கிறது. ஆகையால் அது பெயரொடு சொல். எத்தனை மனிதர்கள்? நிறைய மனிதர்கள். ப்ரொனவுனாக வருகிற பொழுது பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. மோர் ஆஃப் அஸ், எங்களில் அநேகம் பேர் சாகிறார்கள். இன் பெட், படுக்கையிலே படுத்து கொண்டிருக்கிற பொழுதே அநேகம் பேர் சாகிறார்கள். இந்த அநேகம் என்பது பிரதிபெயர் சொற்களாக மனிதர்களை பற்றி கூறுகிற காரணத்தினாலே அது பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. வினையுறு சொல்லாக வருகிறது. போது வினைச்சொல்லை உரித்து சொல்லுக வேண்டும். யூ ஷுட் டாக் லெஸ் அண்ட் ஒர்க் பண்ணி. பேசுவது கொஞ்சமாக இருக்கணும், ஆனால் வேலை செய்வது நிறையா இருக்கணும். வேலை செய்வது எவ்வளவாக இருக்கணும்? நிறையா இருக்கணும். அந்த நிறைய என்பது வினையுறு சொல்லாக அட்வர்பாக வருகிறது. மச் என்றால் என்ன? அதிகமாக. இது பெயரொறு சொல்லாக, பிரதிபெயர் சொல்லாக, வினையுறு சொல்லாக வருகிறது. மச் என்பது பெயரொறு சொல்லாக வருகிற பொழுது there is much sense in what he says. அவன் சொல்வதில் ரொம்ப புத்திசாலித்தனம் இருக்கிறது. அவன் சொல்வதில் ரொம்ப புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனம் சென்ஸ் ரொம்ப என்பது அப்ஜெக்டிவ் பெயரொடு சொல்லாக வருகிறது. பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. மச் ஆஃப் இட் இஸ் டூ, அநேகமான விஷயங்கள் அது உண்மையாக இருக்கிறது. மச் என்பது அநேக. இந்த அநேக என்பது விஷயங்களை பற்றி குறிப்பிடுகிறது. ஆக அது பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. வினையொடு சொல்லாக வருகிறது பொழுது வினைச்சொல்லை உரித்து சொல்கிறது. ஈ புட்ஸ் டூ மச், அவன் ரொம்ப தனக்குத்தானே பெருமை அடித்துக் கொள்கிறான். ரொம்ப பெருமை அடித்துக் கொள்கிறான். அந்த மச் என்பது வினையொடு சொல்லாக வருகிறது. பெருமை அடித்துக் கொள்கிறானை உரித்து சொல்கிறது. நியர் அருகே என்பது வினையொரு சொல்லாக, முன்னடி சொல்லாக, அப்ஜெக்டிவ் பெயரொரு சொல்லாக, வினை சொல்லாக வருகிற பொழுது. நியர் என்பது அட்வெர்பாக வினையொரு சொல்லாக வருகிற பொழுது டிரா நியர் என் பக்கத்தில் வந்து கேல், பக்கத்தில் வந்து கேல், பக்கத்திலே வா. வா எங்கே? பக்கத்திலே. இந்த பக்கத்திலே வா என்பது இந்த வினைச்சொலை வா என்பதை பக்கத்திலே உரித்து சொல்கிற காரணத்தினாலே இந்த பக்கத்திலே என்று வருகிறது. வினை உரிச்சொல்லாக வருகிறது. ப்ரீபொசிஷன் முன்னடை சொல்லாக வருகிற பொழுது இஸ் ஹவுஸ் இஸ் நியர் த டெம்பிள், அவனுடைய வீடு வந்து அந்த கோயிலுக்கு அருகிலே இருக்கிறது. இந்த அருகிலே கோயிலுக்கு அருகிலே, அருகிலே கோயிலுக்கு. ஆக அந்த அருகிலே என்பது முன்னடை சொல்லாக ப்ரீபொசிஷனாக வருகிறது. பெயருரிச்சொல்லாக வருகிற பொழுது இஸ் நியர்ஸ் ரிலேஷன், அவன் என் கூட நெருங்கின உறவுக்காரனாக இருக்கிறான். உறவுக்காரன், நெருங்கின உறவுக்காரன், எப்பேற்பட்ட உறவுக்காரன்? நெருங்கின உறவுக்காரன். ஆகையால் அது பெயரொடு சொல்லாக வருகிறது. வினைச்சொல்லாக வருகிற பொழுது நேரம் நெருங்குகிறது. த டைம் நியர்ஸ், அவன் சாப்பிடுகிறான்ங்கிற பொழுது நேரம் நெருங்குகிறது. அது வினைச்சொல்லாக வருகிறது, வேர்பாக வருகிறது. அடுத்ததாக நெய்தர் என்றால் என்ன? இரண்டு நபர்களை குறிப்பது. நெய்தர் என்று சொல்கிற பொழுது ஒவ்வொருவரை குறிக்கிறது. நெய்தர் என்று சொல்கிற பொழுது ரெண்டு பேரும் இல்லை என்று சொல்கிறது. ஆக நெய்தர் கூட்டடை சொல்லாக, பெயரொடு சொல்லாக, பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. கூட்டடை சொல்லாக வருகிற பொழுது கிவ் மீ, நெய்தர் பாவர்ட்டி, ஏழ்மை எனக்கு கொடுத்து விடாதே. கிவ் மீ. நெய்தர் ரிச்சஸ் என்றால் என்ன? ஓவரா ஆடம்பரமான வசதிகளையும் கொடுத்துட்றாத. ஆக ஏழ்மையை என்கிட்ட கொடுத்துடாத, அதிகப்படி வசதிகளையும் என்கிட்ட கொடுத்துடாத, ரெண்டும் கொடுத்து விடாத. ஆக நெய்தர் என்பது ரெண்டு வாக்கியங்களை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. நெய்தர் பெயருடிச்சலாக வருகிற பொழுது நெய்தர் அக்யூசேஷன் இஸ் ட்ரூ. அக்யூசேஷன் என்றால் என்ன? குற்றச்சாட்டு. ரெண்டு குற்றச்சாட்டிலும் உண்மை கிடையாது. குற்றச்சாட்டு எத்தனை குற்றச்சாட்டு? நெய்தர் ரெண்டு குற்றச்சாட்டு. ஆக ரெண்டு என்பது, ரெண்டு என்பது அந்த குற்றச்சாட்டை உரித்து சொல்கிறது. அந்த குற்றச்சாட்டு என்பது பெயர் சொல்லாக, பெயரொடு சொல்லாக வருகிறது. பிரதிபெயர் சொல்லாக வருகிற பொழுது இட் இஸ் டிஃபிகல்ட் டு நெகோசியேட், அது சமாதானப்படுத்துவது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. வேர் நெய்தர் வில் ட்ரஸ்ட், ரெண்டு பேரும் என்னை நம்ப மாட்டேங்கிறார்கள். அந்த நெய்தர் என்பது ரெண்டு நபர்களை குறிக்கக்கூடியதாக இருக்கிற காரணத்தினால் இது பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. அடுத்ததாக நெக்ஸ்ட் என்பது அடுத்தது. அடுத்தது என்பது பெயரொடு சொல்லாக, அப்ஜெக்டிவாக, வினையொடு சொல்லாக, அட்வர்பாக, ப்ரீபொசிஷனாக, முன்னடை சொல்லாக. நவுன் என்பது பெயரொடு சொல்லாக, அப்ஜெக்டிவாக வருகிற பொழுது ஐ ஷீ யூ, ஐ ஷல் சி யூ ஆன் நெக்ஸ்ட் மண்டே. நான் உன்னை அடுத்த
திங்கக்கிழமை சந்திக்கிறேன் திங்கக்கிழமை பெயர் சொல் அடுத்த திங்கக்கிழமை அடுத்த என்பது அட்ஜெக்டிவாக வருகிறது இந்த திங்கட்கிழமை என்ற நவுனை உரித்து சொல்கிறது ஆட்வர்ப் வினையொழி சொல்லாக வருகிற பொழுது வாட் நெக்ஸ்ட் அடுத்தது என்ன செய்யலாம் இந்த என்ன செய்யலாம் என்பது இந்த நெக்ஸ்ட் ஆக அது வினையொழி சொல்லாக வருகிறது சொல்லக்கூடியதாக ப்ரீபொசிஷன் முன்னுடைய சொல்லாக வருகிற பொழுது ஒரு பெயர் சொல்லுக்கோ பிரதிபெயர் சொல்லுக்கு முன்னாடி வருகிறது இங்கே ஹர்ருக்கு முன்னாடி நெக்ஸ்ட் வருகிறது யுவர் சிட்டிங் நெக்ஸ்டர் அவன் அவளுக்கு அடுத்ததாக உட்கார்ந்தான் அடுத்ததாக அவளுக்கு அருகிலே அடுத்ததாக அருகிலே நெக்ஸ்ட் ஹர் அது ப்ரீபொசிஷனாக வருகிறது பெயர் சொல்லாக வருகிற பொழுது ஐ ஷுட் டெல் யூ மோர் அபவுட் இட் மை நெக்ஸ்ட் நான் உனக்கு இன்னும் நிறைய விஷயங்களை அடுத்த சந்திப்பின் பொழுது சொல்கிறேன் நெக்ஸ்ட் என்பது சந்திப்பு என்று வருகிறது பெயர் சொல்லாக வருகிறது நோ என்பது பெயரோடு சொல்லாக அட்வர்பாக வருகிறது நோ என்பதுஜெக்டிவாக வருகிற பொழுது அது ஜோக்கே இல்லை இல்லை ஜோக்கு அது இல்லை ஜோக்கு ஆக இல்லை ஜோக்கு இல்லை என்பது பெயரோடு சொல்லாக வருகிறது ஜோக்க பெயர் சொல்லை உரித்து சொல்கிறது வினையுறு சொல்லாக வருகிற பொழுது இஸ் நோ மோர் என்றால் என்ன அவன் இல்லை இனிமேல் இல்லை இனிமேல் இல்லை என்று வருகிற பொழுது இது பெயரோடு சொல்லாக வருகிறது பெயர் சொல்லாக வருகிற பொழுது இல்லை ஒன்றை நான் இல்லை என்ற ஒன்றை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் ஐ வில் நாட் டேக் ஏ நோ டூ நோஸ் த்ரீ நோஸ் என்ற நோ என்பது இல்லை என்பது பெயர் சொல்லாக வருகிறது அடுத்தது ஒன்ஸ் என்றால் என்ன ஒரு முறை வினையுறு சொல்லாக கூட்டடை சொல்லாக பெயர் சொல்லாக ஆட்வர்ப் வினையுறு சொல்லாக ஐ வாஸ் யங் ஒன்ஸ் நான் ஒரு முறை இளைஞனாக இருந்தேன் ஒரு காலத்தில் இளைஞனாக இருந்தேன் ஒரு காலத்திலே இருந்தேன் அந்த ஒரு காலத்திலே இருந்தேன் என்ற வினையுறு சொல்லை உரித்து சொல்கிறது ஒன்ஸ் ஒரு முறை கன்ஜங்ஷன் கூட்டடை சொல்லாக ரெண்டு வாக்கியத்தை இணைக்கிற பொழுது ஒன்ஸ் ஹி ஹெசிடேட்ஸ் வி ஹாவ் ஒரு முறை அவன் தயக்கம் காமிட்டானா அவனை பிடிச்சிடலாம் ஆக இந்த ஒன்ஸ் என்பது ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடிய கூட்டடை சொல்லாக பெயர் சொல்லாக வருகிற பொழுது ப்ளீஸ் ஹெல்ப் ஃபார் ஒன்ஸ் ஒரு முறை எனக்கு உதவி செய்யுங்க ஒரு முறை என்பது பெயர் சொல்லாக வருகிறது ஒன் என்றால் என்ன என்று பார்க்கிற பொழுது ஒன் என்றால் ஒன்று ஆனால் இதில் அப்ஜெக்டிவ் பிரணவம் பிரதிபெயர் சொல் நவனாக வருகிறது மாறி மாறி வருகிறது ஒன் டே ஒரு நாள் நாலு பெயர் சொல் ஒரு நாள் ஒரு என்பது இந்த பெயர் ஒரு சொல் நம்பராக வருகிறது ஐ மெட் இம் இன் தட் ஸ்டேட் ஒரு நாள் அவனை நான் தெருவிலே சந்தித்தேன் ஒரு நாள் நாலு பெயர் சொல் ஒரு என்பது பெயர் பிரதிபெயர் சொல்லாக வருகிற பொழுது லிட்டில் ஒன்ஸ் கிரைட் ஃபார் ஜாய் சின்ன ஜெருசுக அந்த சந்தோஷத்தில் அவர்கள் எல்லாம் அழுதாங்க இந்த லிட்டில் ஒன்ஸ் என்று சொல்கிற பொழுது குழந்தைகள் என்று வருகிறது இந்த ஒன்ஸ் வந்து பன்மை நிறைய பேர் இருக்கிறதை சொல்கிறது இந்த நவுனாக வருகிற பொழுது ஒன் வுட் திங்க் ஹி வாஸ் மேட் ஓ ஒருத்தர் பார்த்தாருன்னா அவன் பைத்தியக்காரன் நினச்சிக்குவாங்க இந்த ஒன் என்பது இன்டெஃபினிட் எத்தனை பேராக இருக்கலாம் ஒருத்தனாக இருக்கலாம் நூறு பேராக இருக்கலாம் இரநூறு பேராக இருக்கலாம் யார் வேணா இருக்கலாம் இந்த ஒன் வுட் திங்க் ஹி வாஸ் மேட் இந்த ஒன் என்பது பெயர் சொல்லாக வருகிறது ஒன்லி ஒன்று மட்டுமே இது பெயரூர் சொல்லாக வினையூர் சொல்லாக கூட்டணி சொல்லாக பெயரூர் சொல்லாக வருகிற பொழுது இட் வாஸ் இஸ் ஒன்லி சான்ஸ் அதுதான் ஒரே வாய்ப்பு வாய்ப்பு ஒன்லி ஒரே ஒரே வாய்ப்பு இந்த வாய்ப்பை பெயரூர் சொல்ல பெயர் சொல்லை உரித்து சொல்லக்கூடியது இந்த ஒரே என்ற ஒன்லியாக ஒன்லி என்பது அப்ஜெக்டிவாக வருகிறது அட்வெர்பாக வருகிறது ஹி வாஸ் ஒன்லி ஃபூலிஷ் அவன் ரொம்ப கிறுக்குத்தனமாக இருந்தான் இருந்தான் ஒன்லி ஃபூலிஷ் என்றால் என்ன ரொம்ப ஒரே கிறுக்குத்தனமாக ஒரே என்பது வினையொழி சொல்லாக வருகிறது சொல்லாக வருகிற பொழுது டேக் வாட் ஐ ஹேவ் எடுத்துக்க என்கிட்ட என்ன இருக்குதோ லெட் மீ கோ நான் புறப்படுறேன் இந்த ஒன்லி என்பது ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது ஓவர் மேலே இது வினையுறு சொல் பெயர் சொல் ப்ரீபொசிஷன் முன்னடை சொல்லாக வருகிறது வினையுறு சொல்லாக வருகிற பொழுது ரீட் இட் ஓவர் கேர்ஃபுல்லி அதை மேலே ஜாக்கிரதையாக படி ரீட் இட் ஓவர் கேர்ஃபுல்லி அதை ரொம்ப ஜாக்கிரதையாக நீ ஒவ்வொன்றாக பார்க்க வேண்டும் ஓவர் வினையுறு சொல்லாக வருகிறது படிக்க வேண்டும் என்ற வினை சொல்லை உரித்து சொல்கிறது பெயர் சொல்லாக வருகிற பொழுது இன் ஒன் ஓவர் ஒரு ஓவரில் ஆறு பால் இருக்கிறது அந்த ஓவர் என்பது ஆறு பந்தை குறிக்கிறது ஆக அது பெயர் சொல்லி டுக் த்ரீ விக்கெட்ஸ் மூன்று விக்கெட்டை எடுத்துக்கொண்டான் இந்த முன்னடை சொல்லாக வருகிற பொழுது இந்த பிரதிபெயர் சொல்லுக்கு முன்னாடி வருகிறது தேர்ட்டி ஏ சேஞ்ச் கேம் ஓவரும் முப்பது வயதில் அவனுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டது ஓவரும் அவனுக்கு மேலே ஒரு மாற்றம் ஏற்பட்டது இந்த ஓவர் என்பது முன்னடை சொல்லாக வருகிறது ரைட் என்பது சரி ரைட் என்பது ரைட் சைடில் போகிறது ரைட் என்பது வெர்பாக அப்ஜெக்டிவாக நவுனாக வினையுறு சொல்லாக வருகிறது வெர்பாக வருகிற பொழுது தட் இஸ் எ ஃபால் தட் வில் ரைட் இட் செல்ஃப் அது ஒரு தவறு அது தன்னைத்தானே சரிப்படுத்திக் கொள்ளும் வில் ரைட் அது சரிப்படுத்திக் கொள்ளும் வில் ரைட் என்பது வினை சொல்லாக வருகிறது பெயர் சொல்லாக வருகிற பொழுது இஸ் த ரைட் மேன் அவன் தான் சரியான மனிதன் மனிதன் எப்போ மனிதன் சரியான மனிதன் ஃபார் த பொசிஷன் அந்த பதவிக்கு அவன் தான் சரியான மனிதன் அது அப்ஜெக்டிவாக வருகிறது பெயர் சொல்லாக வருகிற பொழுது ஐ ஆஸ்க் இட் அஸ் எ ரைட் அது என்னுடைய உரிமை என்ற ரீதியிலே கேட்டேன் என்னுடைய உரிமை அந்த ரைட்
பேச்சொல்லாக வருகிறது. அட்வெர்ப் வினையுறுச்சொல்லாக வருகிற பொழுது சர்வ்ஸ் இம் ரைட், அது அவனுக்கு சரியாக சரியாக. ஈ ஸ்டுட் ரைட் இன் மை வே, அவன் சரியாக எனக்கு எதிராக நின்றான், சரியாக நின்றான். ஆக இது வினையுறுச்சொல்லாக வருகிறது. ரவுண்ட் என்பது பேச்சு பெயரோடு சொல்லாக அட்ஜெக்டிவாக, ரவுண்ட் என்பது நவுனாக, ரவுண்ட் என்பது அட்வெர்பாக, ரவுண்ட் என்பது ப்ரீபொசிஷனாக, ரவுண்ட் என்பது வேர்பாக வருகிறது, ரவுண்ட் என்பது அட்ஜெக்டிவாக பெயர்ச்சொல்லாக வருகிற பொழுது. ஏ ஸ்கொயர் பெக் என்றால் என்ன? இந்த சதுர வடிவ ஒரு மூடி. இன்ன ரவுண்டு ஹோல் என்றால் என்ன? அந்த ஹோல் வந்து ரவுண்டாக இருக்கு, ஆனால் சதுர வடிவ மூடி இருக்கிறது. எப்படி பொருந்துமா? பொருந்தாது. ஏ ஸ்கொயர் பெக் இன்ன ரவுண்டு ஹோல், என்ன மாதிரி ஹோல்? ரவுண்டு ஹோல், வட்டமான ஹோல். அதனால ரவுண்ட் என்பது அட்ஜெக்டிவ் நவுனாக வருகிற பொழுது, தி ஈவினிங் வாஸ் எ ரவுண்ட் ஆஃப் பிளஷர், ஈவினிங் வந்து ஒரு ரவுண்ட் பிளஷரா இருந்தது, ஒரு ரவுண்ட் பிளஷரா இருந்தது. ஒரு ரவுண்ட் என்பது பெயர்ச்சொல்லாக வருகிறது. வினைச்சொல்லாக வருகிற வினையொருச்சொல்லாக வருகிற பொழுது ஈ கேம் ரவுண்ட் டு தேர் பிலீஃப், அவன் அவக நம்பிக்கைக்கு மேல வந்து விட்டான், கேம் ரவுண்ட் வந்துட்டான் அவங்க. அது வினையொருச்சொல் முன்னாடி சொல்லாக வருகிற பொழுது எர்த் ரிவால்வ்ஸ் ரவுண்ட் த சன், அந்த பூமி சூரியனை சுற்றி ஓடுகிறது போகிறது. ரவுண்ட் என்பது ப்ரீபொசிஷன் முன்னாடி சொல்லாக வினை சொல்லாக வருகிற பொழுது வி ஷல் ரவுண்ட் த கேப் இன் செஃப்டி, நம்ம ரவுண்டு போகலாம், ரவுண்டு போகிறோம், ரவுண்டு ரவுண்டு. ஸோ டெட்டு சுட்டு வி ஷல் ரவுண்ட்னா நம்ம சுத்தலாம், சுத்தலாம் என்று வருகிறது, வினை சொல்லாக வருகிறது. சின்ஸ் என்பது அது முதற்கொண்டு என்று நேரத்தை சொல்கிறது, சின்ஸ் என்று ஆகையால் என்று சொல்கிறது. இது முன்னாடி சொல் கூட்டடிச்சொல் வினையுறு சொல்லாக வருகிறது, முன்னடி சொல்லாக வருகிறது. சின்ஸ் தட் டே, அந்த நாள் முதற்கொண்டு, முதற்கொண்டு அந்த நாள் முதற்கொண்டு, அந்த நாள் முதற்கொண்டு. சின்ஸ் என்பது முதற்கொண்டு என்ற அர்த்தத்தில் வருகிறது, முன்னடி சொல்லாக வருகிறது. சின்ஸ் தட் டே ஐ ஹவ் நாட் சீன் ஹிம், அந்த நாள் முதற்கொண்டு அவனை நான் பார்க்கல. இது கூட்டடி சொல்லாக வருகிற பொழுது சின்ஸ் தேர் இஸ் நோ ஹெல்ப், எந்த உதவியும் இல்லாத காரணத்தினாலே, சின்ஸ் என்பது காரணத்தினாலே என்று வருகிறது கூட்டடி சொல்லாக. கம் லெட் அஸ் கிஸ் அண்ட் பார்ட், நாம முற்றமிட்டு பிரிந்து கொள்வோம், எந்த உதவியும் காரணத்தினாலே, காரணத்தினாலே என்று கூட்டடை சொல்லாக வருகிறது. சொல்லாக வருகிற பொழுது ஐ ஹவ் நாட் சீன் ஹிம் சின்ஸ், அவனை அது முதற்கொண்டு நான் பார்க்கவில்லை, பார்க்கவில்லை அது முதற்கொண்டு. ஆக இது வினையுறு சொல்லாக வருகிறது. சோ என்பது அட்வெர்ப் வினையுறு சொல்லாகவும் வருகிறது, சோ என்பது கூட்டடை சொல்லாகவும் வருகிறது. ஐ எம் சோ சாரி, நான் ரொம்ப சாரியாக ஃபீல் பண்றேன், ரொம்ப சாரியாக ஃபீல் பண்றேன். ஆக சோ என்பது வினையுறு சொல்லாக வருகிறது, கூட்டடை சொல்லாக வருகிற பொழுது யுவஸ் புவர், அவன் ஏழ்மையாக இருக்கிறான். சோ தே ஹெல்ப் டும், ஆகையால் அவர்கள் அவனுக்கு உதவி செய்தார்கள். சோ என்பது ஆகையால் என்ற கூட்டடை சொல்லாக வருகிறது. சோ நண்பர்களே, எந்த வார்த்தை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய வார்த்தை முக்கியமல்ல, அதனுடைய இயக்கம் முக்கியம். அந்த இயக்கத்தின் பொறுத்து அது பெயர் சொல்லாகும், பெயரொரு சொல்லாகும், வினையொரு சொல்லாகும், ப்ரீபொசிஷன் முன்னடை சொல்லாகும், கன்ஜங்ஷன் கூட்டடை சொல்லாகும் வரும். ஒரு வார்த்தை வார்த்தை கிடையாது, அந்த வார்த்தையினுடைய இயக்கத்தை பொறுத்து அது எந்த பேச்சின் பாகம் என்று நாம் அடையாளம் செய்து கண்டுகொள்ள முடியும். ஹோப் யூ ஆர் ஏபிள் டு கெட் இட். ஆர் யூ கிளியர்? தேங்க்யூ வெரி மச். ஃபைண்ட் சம் வே அவுட் ஆஃப் இட், வி மஸ்ட் ஃபைண்ட் சம் வே அவுட் ஆஃப் இட். So, way is a noun. What way? Some way. So, some becomes an adjective. As a pronoun, some say one thing and other another. Some say one thing and others another. So, some people say something and some other people say something else. Some say, some, this, yes, some stands for what? Persons, isn't it? A pronoun. So, it is a pronoun. Adverb which modifies a verb. Adverb, some thirsty chiefs were present. Some thirsty chiefs were present. So who were present? Some thirsty chiefs were present. So some becomes as an adverb. And still as a verb, still as an adjective, still as a noun, still as an adverb, still as a verb. With this name, the mothers are still their babies. With this name, the mothers are stilling their babies. Stilling, you can use stilling their babies. So it's a verb. Adjective, still waters run deep. Still waters means what? Waters which stand, it doesn't move, just it is stationary, just remaining the same, it is not moving. So still waters, waters is a noun, still becomes an adjective. What type of water? Still waters, noun. Her sobs could be heard in the still of the night. Still mean what? Calmness of the night. So this still becomes noun. Her sobs means what? The crying sounds could be heard in the still of the night. In the still of the night, still means no movement at all. Adverb, he is still in business. He is
Is he in business? He is still in the business. So still modifies the verb is, so still is an adverb. Such as an adjective, such as a pronoun, such as an adjective. Don't be in such a hurry. What type of hurry? Such a hurry. A hurry becomes a noun, such it becomes an adjective. As a pronoun, such was not my intention. Such was not my intention. Such stands for one other noun. So such means such things. So such is a pronoun. That as a demonstrative adjective. What is that noise? Demonstrative adjective. Noise is a noun. Which noise? That noise. So that becomes a demonstrative adjective. And demonstrative as a pronoun. That is what I want. That is what I want. So that stands for something. So that's a pronoun. Here, as an adverb, I have done that much only. I have done how much? That much. So that much becomes an adverb. As a relative pronoun, the evil that men do lives after them. The evil that men do lives after them. Evil things which you do lives after them. Hitler has done certain evil. The evil lives after them. So the evil that stands for the noun evil. So it is called relative pronoun. As a conjunction connecting two sentences, he lives so he may eat. He lives so he may eat. So he is living for eating. So that becomes a conjunction connecting two sentences. He lives so he may eat. So the as a definite article, the as an adverb. The cat loves comfort. So definite article, the particular cat. So it is an article, definite article. As an adverb, the wiser he is, the better. How much is? The better. So the better modifies the verb is. So the is an adverb. Till as a preposition and till as a conjunction. Till. Never put off till tomorrow. Till tomorrow. Tomorrow, you know, is a noun. Till tomorrow. So it is a preposition of time. It governs tomorrow. What you can do today. Never put off till tomorrow what you can do today. Whatever you can do today, why do you want to postpone it till tomorrow? Till the time. Conjunction as a connection. Don't start till I give the word. So this is conjunction of a time. Connecting two sentences. Do not start and I give the word. Do not start till I give the word. Till I say don't start it. Up as an adverb. Up as a preposition. Up as an adjective. Up as a noun. As an adverb. Prices are up. Prices are where? Up. So prices are up. So this up modifies the verb are. So this up is an adverb. As a preposition, let us go up the hill. Up the hill means up, above the hill, climbing the hill. So noun, it is a preposition. And as an adjective, the next up train will leave here at 12:30. Up train means what? The training going up to the hill. So up train. So up becomes an adjective, modifying the noun, qualifying the noun train. As a noun, they had their ups and downs of fortune. Ups means what? Success. So it becomes a noun. Ups and downs of fortune, right? As a well as a noun, well as an adjective, well as an interjection, as a noun. Let well alone. It's a noun. As an adjective, I hope you are now well. I hope you are now well. Adjective. Well begin is half done. So well modifies the word begun, so it is adverb. As an interjection, well, who would have thought it? Interjection. So it is emotional word. Let well alone. So well is also noun, anything. There is a well in the garden, right? There is a well in the garden. Well is, you know, well, water. Stored place. What as an interjection adjective? What evidence have you got? Interrogative adjective. It is a questioning. What evidence? Evidence is a noun. So interrogative adjective. What evidence?
is an adjective. As an interjection, emotional, surprised word. What? You don't mean to say so? As an interjection, right? As an exclamation word. Okay, interrogative pronoun. What does he want? As a questioning. It is what evidence. So what evidence is an what becomes an adjective? What does he want? So what becomes interrogative pronoun? Is what stands for something and it is a question. Relative pronoun, give me what you can. Give me what you can. This is what stands for some person. What happened then? I don't know. As an adverb, what by fire and what by sword? The whole country was laid waste. So this becomes an adverb, what. So what as an adjective, what evidence? Evidence, what. So what becomes an adjective? As an interjection, emotion, what? You don't mean to say so. It is an interjection, exclamatory. Interrogative pronoun, what? It becomes, what does he want? Relative pronoun, give me what you can. As an adverb. So while as a noun, while as a verb, while as a conjunction. While means what? At the same time. Sit down and rest a while. A while. For some time. So while becomes a noun. As a verb, they while away their evening with books and games. They while away means what? This is spending the time. So this while becomes a verb. As a conjunction connecting two sentences. While a great poet is a great novelist, greater novelist. While a great poet is a greater novelist. At the same time, he was a great poet and a great novelist, same time. So while becomes a conjunction connecting two sentences. Why? As an interrogative adverb, why did you do it? Do it why? So why becomes an adverb, interrogative. As a relative adverb, I know the reason why he did it. This why stands for the reason. So this why is the relative adverb. As an interjection, emotional. Why? It is surely Nanak. You're showing your emotions. As a noun, this is not the time to go into the why. And therefore, and wherefore of it, why? This is not the time to go into the why, into the why. Into the why means what? The reason. Here the why stands for reason, right? So it is a noun. So yet as an adverb, it as a conjunction. There is more evidence yet to be offered. There is more evidence for what? Yet to be offered. So there is more evidence becomes an adverb. He is willing yet unable. So yet unable to do. So yet becomes a conjunction connecting two sentences. So exercise in grammar. Find the parts of speech for the words and a line. He kept the fast for a week. Here the fast means what? He kept the fast. You're using the definite article the. He kept the fast for week. The fast means what? Fasting. Not taking food. The fast. Right? Muslims do the fasting. The fast for a month or 21 days. The fast becomes a noun. Mohammedans fast in the month of Ramadan. Fast here, the fast becomes a verb. Fast is an action. Is the right man in the right place? Right man, man is a noun. What type of man? Right man, so it becomes an adjective. In the right place, place is a noun. So what type of place it is? It is in right place, so it becomes an adjective. God defend the right. Here the right means what? God save, protect. The right means the right people. So the right is a noun. There is much truth in what he says. How much truth? Much truth. So much becomes an adjective. Qualifying the noun, truth. Right, sir? Able to understand? So same words, according to the function, it may be a noun, or a verb, or an adverb, or an adjective. Nanbargale, yes, America, Angilo, Vahupulik, or Vedkiram, Ren and Martin, book, video number, 155, Ure Vartai, Peer Chullahum, Vinay Chullahum, Peer Uri Chullahum, Vinay Uri Chullahum, Munnade Chullahum, Pradibay Chullahum, Kootade Chullahum, Acharya Chullahum, Varum. உதாரணத்திற்கு இந்த சம் என்றால் என்ன கொஞ்சம் என்று சொல்வார்கள் அது பெயரூர் சொல்லாக வருகிற பொழுது ஒரு பெயர் சொல்லை உரித்து சொல்ல வேண்டும் வி மஸ்ட் ஃபைண்ட் சம் வே அவுட் நம்ம ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்க வேண்டும் வழி என்பது பெயர் சொல் ஏதாவது சில வழிகள் கண்டுபிடிக்க வேண்டும் சம் வே ஏதோ சில வழிகள் கண்டுபிடிக்க வேண்டும் சில வழிகள் சம் இந்த சம் என்பது இந்த அட்ஜெக்டிவ் பெயர் ஒளி சொல்லாக வழி என்ற பெயர் சொல்லை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது
Pronoun என்று சொல்லக்கூடிய பிரதிபெயர் சொல் இந்த சம் என்பது யாரையோ ஒருவரை குறிப்பிட வேண்டும். சம் சே ஒன் திங் அண்ட் அதர்ஸ் அனதர். ஒரு சில பேர் ஒரு சில விஷயம் சொல்றாங்க, மற்றவர்கள் மற்ற விஷயம் சொல்றாங்க. சம் சே ஒரு சில பேர் சொல்கிறார்கள். இந்த சம் என்பது ஒரு சில நபர்களை குறிக்கிறது. ஆகாது பிரதிபெயர் சொல்லாக வருகிறது, வினையொரு சொல்லாக வருகிறது. சம் தேர்ஸ்டி சீஃப்ஸ் பிரசன்ட். ஆக தாகம் குடிக்கூடியவர் அங்கே இருந்தார்கள். யா என்ன செஞ்சுட்டு தாங்க அங்கே இருந்தார்கள். இருந்தார்கள் சம் என்பது வினையொரு சொல்லாக வருகிறது. ஸ்டில் என்றால் அதுவரை. ஸ்டில் என்றால் ஆடாமல் அசையாமல் அப்படியே இருப்பது ஸ்டில் என்று சொல்கிறோம். ஸ்டில் என்பது வினை சொல்லாக வருகிற பொழுது வித் இஸ் நேம் இஸ் மதர்ஸ் ஆர் ஸ்டில் தே பேபிஸ். வித் இஸ் நேம் த மதர்ஸ் ஆர் ஸ்டில்லிங் தே பேபிஸ். ஸ்டில்லிங் என்று சொல்லலாம் வினை சொல்லாக வருகிற பொழுது. அட்ஜெக்டிவ் பெயரொரு சொல்லாக வருகிற பொழுது ஸ்டில் வாட் ஹஸ் டன் டீப். ஸ்டில் வாட் ஹஸ் என்றால் என்ன, அந்த பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படி மேலோட்டமாக இருக்குது, எந்த அசைவும் இல்லாமல், எந்த அசைவுகளும் இல்லாத தண்ணீர் என்றால் அசைவுகள் இல்லாத, அது பெயர் ஒரு சொல்லாக வருகிறது. வாட்டர்ஸ் என்ற பெயர் சொல்லை உரித்து சொல்கிறது. ஆக அது அட்ஜெக்டிவ் என்று சொல்கிறோம். நவுனாக வருகிற பொழுது சாப் சாப்ஸ் என்றால் என்ன, விம்மல்கள் அழுகிறான் அனத்துறாங்க அழுகிறாங்க. சாப்ஸ் குட் பி ஹியர்ட் இன் த ஸ்டில் ஆஃப் நைட். இன் த ஸ்டில் ஆஃப் த நைட் என்றால் இன் த ஸ்டில். த ஸ்டில் என்றால் என்ன, அமைதி. அந்த அமைதி ஆஃப் நைட், அந்த அமைதியான இருட்டிலே, அந்த அமைதி என்று சொல்கிற பொழுது பெயர் சொல்லாக வருகிறது. அந்த அமைதியிலே அவருடைய அவளுடைய விம்மல்களை கேட்க முடிகிறது. வினை சொல்ல இந்த பிஸ்னஸ், அவன் வியாபாரத்தில் இன்னும் இருக்கிறான் இஸ் இன்னும் என்பது வினையொரு சொல்லாக வருகிறது. ஸ்டில் அடுத்து சச் என்றால் அதை போன்று, சச் என்றால் போன்று பேரொரு சொல்லாக வருகிற பொழுது டோன்ட் பி இன் சச் ஏ ஹரி. அந்தளவு அவசரத்தில் இருக்காதே, அவசரமை ஹரி. சச் அதை போன்று, சச் என்பது பேரொரு சொல்லாக வருகிறது. பிரதிபெயர் சொல்லாக வருகிற பொழுது இந்த சச் ஏதோ ஒரு பெயர் சொல்லை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. சச் வாஸ் நாட் மை இன்டென்ஷன், அது என்னுடைய எண்ணம் கிடையாது. அந்த அது என்பது ஏதோ ஒன்றை குறிப்பிடுகிறது, ரைட்டா, ஏதோ ஒரு விஷயத்தாக அது பிரதிபெய் சொல்லாக வருகிறது. தேட் தேட் என்பது இல்லை, தேட் என்பது என்ன, அந்த. இந்த அந்த என்பது பெயர் ஒரு சொல்லாக வருகிறது. டெமான்ஸ்ட்ரேட்டிவ் விவரித்து சொல்லக்கூடிய பெயர் ஒரு சொல்லாக வருகிறது. வாட் இஸ் தட் நாய்ஸ், அந்த சத்தம் என்ன, சத்தம் அந்த சத்தம் சத்தம் அந்த சத்தம். சத்தம் என்பது பெயர் சொல், அந்த என்பது சுட்டிக்காட்டக்கூடிய பெயர் ஒரு சொல்லாக வருகிறது. டெமான்ஸ்ட்ரேட்டிவ் அப்ஜெக்டிவ் டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரொனவுன் பிரதிபெயர் சொல்லாக வருகிற பொழுது தட் இஸ் வாட் ஐ வாண்ட், அதுதான் எனக்கு வேண்டியதாக இருக்கிறது. அதுதான் அது. இந்த அது என்பது அது ஒரு சாக்லேட்டாக இருக்கலாம், மிட்டாயாக இருக்கலாம், தோல்வியாக எது வேண்டுமானால் இருக்கலாம். தட் ஆக அது பிரதிபெயர் சொல்லாக ப்ரொனவுனாக வருகிறது. ஆட்வெர்ப் வினையொரு சொல்லாக வருகிற பொழுது வினை சொல்லை உரித்து சொல்கிறது. ஐ ஹவ் டன் தட் மச் ஒன்லி, நான் அந்த அளவு செஞ்சிருக்கேன், செஞ்சிருக்கேன் எந்த அளவு, அந்தளவு. அந்தளவு என்பது தேட் என்பது அதை வினையொரு சொல்லாக செய்கிறேன் என்ற வினையொரு வினை சொல்லை உரித்து சொல்கிறது. ரிலேட்டிவ் ப்ரொனவுன் பிரதிபெயர் சொல்லாக வருகிற பொழுது சம்பந்தப்பட்ட பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. த ஈவில் த மோசம். ஈவில் என்றால் என்ன, கெட்ட சாத்தான். ஈவில் என்றால் என்ன, வில்லன். ஈவில் என்றால் என்ன, மோசமான. தட் மென் டூ லிவ்ஸ் ஆஃப்டர் தெம், எந்த கெட்டதை செய்தானோ அது அவன் செற்றவுடனும் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். த ஈவில் கெட்டது, அந்த அதை செய்த மனிதன், அதை செய்த மனிதன் அது வாழ்ந்து கொண்டிருக்கும் அவன் செத்த உடனே. ஆக இந்த தட் என்பது இந்த ஈவிலை குறிக்கிறது. ஆக அது ரிலேட்டிவ் ப்ரொனவுன் கன்ஜங்ஷன் கூட்டடை சொல்லாக வருகிற பொழுது தட் என்பது லிவ்ஸோ அவன் வாழ்கிறான். ஈ மே ஈட் அவன் வா அவன் சாப்பிடுவான். தட் ஈ மே ஈட் தட் என்பது ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியது கூட்டடை சொல்லாக கன்ஜங்ஷனாக வருகிறது. த என்பது அந்த என்று சொல்கிற பொழுது ஆர்டிக்கல் உறுதியான சுட்டெழுத்து டெஃபினட் ஆர்டிக்கல் என்று சொல்கிறோம். த கேட் லவ்ஸ் கம்ஃபர்ட், அந்த பூனை சொகுசை விரும்புகிறது. த கேட் அந்த பூனை. ஸோ இது வந்து த என்பது அப்ஜெக்டிவாக வருகிறது. அட்வர்ப் வினை உரிச்சலாக வருகிற பொழுது த வைசர் இஸ் த பெட்டர், நல்ல ஞானம் தினமும் பெற்றுக்கொண்டு இருக்க இருக்க அவன் நன்றாக ஆகி கொண்டே இருக்கிறான். இந்த த என்பது வினையொரு சொல்லாக வருகிறது. டில் என்றால் அதுவரை, ப்ரீபொசிஷன் முன்னடை சொல்லாக வருகிற பொழுது. நெவர் புட் ஆஃப் டில் டுமாரோ, நாளைக்கு நாளைக்கும் தள்ளி போடாத. நெவர் எப்பொழுதும் பண்ணாத. டில் டுமாரோ நாளை வரை, வரை என்பது டில் என்பது வினையொரு, இது வந்து ப்ரீபொசிஷன் முன்னடை சொல். இது டுமாரோ என்ற பெயர் சொல்லை நிர்வாகம் செய்கிறது. வாட் யூ கேன் டூ டுடே, இன்னைக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நாளைக்கு என்று தள்ளி போடாதே. ஸோ டில் டுமாரோ, டில் டுமாரோ, டில் என்பது ப்ரீபொசிஷனாக வருகிறது. கூட்டடை சொல்லாக வருகிற பொழுது டோன்ட் ஸ்டார்ட் டில் ஐ கிவ் த வேர்ட், நான் வார்த்தை, நான் ஒரு கட்டளை எழுகிற வரைக்கும் அந்த வேலையை செய்யாதே. வரை என்ற டில் என்பது கூட்டடை சொல்லாக ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்பின்
என்றால் மேலே. வினையுறுச்சொல்லாக வருகிற பொழுது பிரைசஸ் ஆர் அப், விலை ஏறிக்கொண்டே இருக்கிறது. பிரைசஸ் ஆர் அப், பிரைசஸ் எங்கே இருக்கிறது? மேலே போய்கொண்டே இருக்கிறது. ஆக ஆர் அப் என்பது வினையுறுச்சொல், வினைச்சொல் ஆரை உரித்து சொல்கிறது. ப்ரீபொசிஷன் முன்னடை சொல்லாக வருகிற பொழுது லெட்அஸ் கோ அப் தகில், நாம் போவோம் மேலே, மலை மேலே, மே மலை மேலே. ஸோ அப் தகில், அப் என்பது இந்த ஹில்லை நிர்வாகம் செய்கிறது. அட்ஜெக்டிவ் பெயரொற்றலாக வருகிற பொழுது நெக்ஸ்ட் அப் ட்ரெயின், மேலே போகக்கூடிய ட்ரெயின். ஆக அட்ஜெக்டிவ் மேலே போகக்கூடிய ட்ரெயின் வில் ஹியர் லீவ் ஹியர் அட் 12:30, 12 மணிக்கு இங்கிருந்து புறப்படும். நவுன் பெயர் சொல்லாக வருகிற பொழுது தே ஹேட் தேர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆஃப் ஃபார்ச்சூன், அவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் அவர்கள் அதிர்ஷ்டமாக இருந்தது. ஏற்றம், ஏற்றங்கள் என்பது பெயர் சொல்லாக வருகிறது. வெற்றி என்ற அடையாளம், வெல் என்றால் கிணறு சொல்லலாம், வெல் என்றால் நல்லது என்று சொல்லலாம். இந்த வெல் என்பது பெயர் சொல்லாக வருகிற பொழுது இல்லை வெல் அலோன், ஆக இல்லை ஐ ஹாவ் ஏ வெல் என்றால் எனக்கு ஒரு கிணறு இருக்கிறது என்று அர்த்தம். அப்ஜெக்டிவ் பெயர் ஒரு சொல்லாக வருகிற பொழுது ஐ ஹோப் யூ ஆர் நவ் வெல், நான் நீ நன்றாக இருக்கிறாய் நான் நம்புகிறேன். சொல்லாக வருகிறோம் வெல் பிகினஸ் ஆஃப்டன், நன்றாக ஆரம்பித்த விஷயம் அரை விஷயம் முடிந்தது போல. நன்றாக ஆரம்பித்த விஷயம் அரை விஷயம் முடிந்தது, ஆரம்பித்தது நன்றாக ஆரம்பித்த, இந்த நன்றாக என்பது ஆரம்பித்த என்ற வினை சொல்லை உரித்து சொல்கிறது. ஆக இது வினையொரு ஜெக்ஷன், ஆச்சரியமாக சொல்கிற பொழுது வெல் நல்லது. ஹூ வுட் ஹவ் தாட் இட், யார் அதை பற்றி நினைத்திருப்பார்கள்? வெல் என்று உணர்ச்சிகளை சொல்லுகிற பொழுது இன்டர்ஜெக்ஷன் என்று ஆச்சரிய சொல்லாக வருகிறது. வாட் என்று சொல்கிற பொழுது பெயர் ஒரு சொல்லாக வருகிறது. வாட் எவிடன்ஸ் ஹவ் யூ காட், என்ன சாட்சிகள் உன்னிடம் இருக்கிறது? சாட்சிகள் என்ன, என்ன சாட்சிகள்? அந்த வாட் என்பது பெயர் ஒரு சொல்லாக வருகிறது. இன்டர்ஜெக்ஷனாக சொல்கிற பொழுது, ஆச்சரியமாக சொல்கிற பொழுது வாட் யூ டோன்ட் மீன் டு சே, ஸோ என்ன இதை பற்றி நீ உண்மையாகவே சொல்ல விரும்பலையல்ல. இதை ஆச்சரியமாக சொல்கிற பொழுது பிரதிவே சொல்லாக வருகிற பொழுது வாட் டஸ் ஹீ வாண்ட், என்ன அவனுக்கு வேண்டும்? இந்த வாட் என்பது ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆக அது பிரதிவே சொல்லாக வருகிறது. ரிலேட் பொழுது கிவ் மீ வாட் யூ கேன், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீ எனக்கு கொடு. வாட் என்பது அந்த பொருட்களை பற்றி சொல்லக்கூடியது. வாட் ஹேப்பன் தென் ஐ டோன்ட் நோ, அதுக்கப்புறம் என்ன நடந்தது எனக்கு தெரியல. வினையுறுச்சி சொல்லாக வருகிற பொழுது வாட் பை ஃபயர் அண்ட் வாட் பை ஸ்போர்ட், த ஹோல் கண்ட்ரி வாஸ் லைட் வேஸ்ட், கத்தியும் கத்தியும் நெருப்பாலும் ஊரே அழிந்து விட்டது. வயல் அதே நேரத்தில் அது பெயர் சொல்லாகவும் வரும், வினை சொல்லாகவும் வரும், கூட்டடை சொல்லாகவும் வரும். வயல்னா அதே நேரத்தில் என்று சொல்லுவோம், சிட் டவுன் அண்ட் ரெஸ்ட் ஏ வயல், உட்கார்ந்து கொஞ்ச நேரம் ஓய்விடு. ஏ வயல்னா கொஞ்ச நேரம். ஆக ஏ வயல்னா கொஞ்ச நேரம் அது பெயர் சொல்லாக வருகிறது. வினை சொல்லாக வருகிற பொழுது கேம்ஸ், வயலவே என்றால் இந்த வயல் என்றால் தெண்டமாக வீணாக்க நேரத்தை செலவழித்து கொண்டிருக்கிறார்கள், வயலவே என்று சொல்கிறோம். ஆக வருகிற பொழுது ரெண்டு வாக்கியத்தை இணைக்கிறது. ஏ கிரேட் பாயட், கிரேட் நாவலிஸ்ட், அவர் ஒரு சிறந்த பாயட்டாக கவிஞராக இருக்கிறார், சிறந்த நாவலாசிரியராகவும் இருக்கிறார். அப்போ வயல் என்று போடுகிற பொழுது அவர் நாவலாசிரியருமாக இருக்கிறார், சிறந்த கவிஞராகவும் ஒரே நேரத்தில் இருக்கிறார். சொல்கிற பொழுது இந்த வயல் என்ற கூட்டடை சொல்லை பயன்படுத்துகிறாய். வை ஏன் என்று சொல்கிற பொழுது, வை டிட் யூ டூ இட் என்று சொல்கிற பொழுது, இந்த வை என்பது வினையுறுச்சலாக வருகிறது. டூ ஏன் செய்கிறாய், செய்கிறாய் ஏன், ஆக வினையுறுச்சொல்லாக வருகிறது. வினையுறுச்சொல் ஐ நோ த ரீசன் வை ஹீ டிட் இட், இந்த வை என்பது அந்த காரணத்தை குறிக்கக்கூடிய ரிலேட்டிவ் அட்வெர்பாக வருகிறது. இன்டர்ஜெக்ஷன் ஆச்சரியமாக வருகிற பொழுது வாய் ஏன், இட் இஸ் ஷுவர்லி நானக்கு, இது நானக்காகத்தான் இருக்கும். அந்த வை என்பது ஆச்சரியத்தை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இன்டர்ஜெக்ஷன் நவுனாக சொல்கிற பொழுது இஸ் நாட் த டைம் டு கோ இன் டு த வை, அந்த ஏன் என்ற விஷயத்துக்கு நம்ம போக வேண்டாம், அந்த ஏன் என்ற விஷயத்துக்கு போக வேண்டாம். ஏன் என்பது பெயர் சொல்லாக வருகிறது. எட் என்றால் இருந்தும், இது வினையுறுச்சொல்லாகவும் கூட்டடி சொல்லாக வருகிறது. எட்டுனா இருந்தும், எட் என்றால் இன்னும் என்று சொல்லலாம். தேர் இஸ் மோர் எவிடன்ஸ் எட் டு பி ஆஃப் எட், இன்னும் பல சாட்சிகள் கொடுக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது, கொடுக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது இன்னும் சில சாட்சிகள். இன்னும் என்பது எட்டு வினையுறுச்சொல்லாக வருகிறது. கூட்டடி சொல்லாக வருகிறது பொழுது இஸ் வில்லிங், அவன் விரும்புகிறான். எட் இஸ் அனேபிள் டு டூ, இருந்தும் அவனால் செய்ய முடியாததாக இருக்கிறது. எட் என்பது சொல்லாக வருகிறது. எக்ஸசைஸ் இன் கிராமர், பயிற்சி. உதாரணத்துக்கு ஃபைண்ட் த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் ஃபார் த வேர்ட்ஸ் அண்டர்லைன், இங்கே அடியில் கோடிட்ட இடத்துல கொடுக்கக்கூடிய வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் என்ன பேச்சின் பாகத்தை என்று நீங்கள் சொல்ல வேண்டும். ஹி கெப்ட் த ஃபாஸ்ட் ஃபார் எ வீக், அவன் அந்த விரதத்தை ஒரு வாரம் வைத்திருந்தான். த ஃபாஸ்ட் என்று சொல்கிற பொழுது அந்த விரதம் என்று வருகிறது. ஆக அந்த ரம்ஜான் மாதத்திலே விரதம் கொள்கிறார்கள். அவன்தான் சரியான மனிதன், சரியான இடத்திலே மனிதன், சரியான மனிதன், சரியான மனிதன், சரியான என்பது பெயரொரு சொல்லாக, சரியான இடம் என்பது பெயரொரு சொல்லாக ரைட் என்று வருகிறது. ஆண்டவன் நல்லவர்களை
பாதுகாக்கட்டும். த ரைட் என்பது பெயர்ச்சொல்லாக வருகிறது. தேர் இஸ் மச் ட்ரூத் இன் வாட் இஸ் ஏஜ், அதிக உண்மை இருக்கிறது அவன் சொல்வதில். ட்ரூத் உண்மை, மச் ட்ரூத், மச் என்பது பெயரோடு சொல்லாக வருகிறது. ஹோப் யூ ஆர் ஏபிள் டு கெட் இட். ஆர் யூ கிளியர்? தேங்க் யூ வெரி மச். Dear friends, welcome to AS American English Center. Zrin and Martin book, we have come here to the video number 156 and page number 168. Any word, it can be as a noun, it can be as an adjective, it can be an adverb, it can be a preposition, it can be a conjunction, according to the word's function, not according to the function of the word, the parts of speech may change. For example, see this word, much cry and little wool. Much cry and little wool. So, this much, what is this much? Is it an adjective or a noun or a verb or an adjective? So, much cry. Cry, how much cry? Much cry. Cry is a noun, so much becomes an adjective. Don't boast too much. Simply don't boast. Boast means what? Telling yourself, I am rich, I have this, I have that. Boosting too much. So, don't boost too much. It is a adverb. Boost is a verb. Boosting how much? Too much. So, it becomes an adverb. Much is an adverb. It is hard to understand. What is this hard, sir? Hard is an adjective. After am, is, are, was, it comes as a compliment. It is hard. It is easy. It is good. So, this hard becomes an adjective because it is a compliment. So, it is an adjective. Hard is an adjective. Men who works hard enjoys life fully. Men who works how hard? Men who works hard. This hard is different to this hard. This hard means what? Working hard. So, this hard becomes an adverb. Men who works hard enjoys life fully. Whoever works hard, hard. Working how hard? Little learning is a dangerous thing. Little learning. Learning is a noun. So, what type of learning? Little learning. So, little becomes an adjective. He is a little known here. He is known how much? Little known. Very little known. People don't know much. He is known how much? Little. So, little becomes an adverb of the verb is known. He is known how much? Little. Till. So, little becomes an adverb. It matters little what he says. It matters how much? Little. It matters how much? Matters is a verb. So, matters how much? You ask a question, you get an answer, little. So, little becomes an adverb. I have long thought. So, I have long thought. So, this long. I have thought. How much? Long thought. So, long becomes what? Adverb. Have thought is the verb. I have thought how much? Long. So, you long thought. So, long becomes an adverb. It is long since we met. It is long. Long means what? 5 years or 10 years or 20 years. Long. Long means time. So, this long becomes a noun. I still waters run deep. Still waters. What do you mean by still waters? The waters doesn't move, right? It is solid. So, still becomes an adjective. What type of water it is? It is still water. Water is a noun. So, what type of water it is? Still water run deep. So, still water has depth.
He still lives in that house. He lives how long? Still he lives. So still modifies the verb lives. So this still becomes an adverb. That boy gives away amount of, that boy gives any amount of trouble. So that boy gives any amount of trouble. What is that? That boy. So that stands for what? It is an, that boy. It is an adjective, that. Right? Able to understand? Boy modifying or qualifying the noun boy. Is that any better? Any better? Is that any better? Better becomes an adverb. Is that any better? Better as an adverb. Modifying the verb is, so adverb. A better man that he never lived. What type of man? A better man that he never lived. A better becomes an adjective. Modifying the noun man. He knows better than to quarrel. He knows what? Better than to quarrel. So better becomes an adverb. Modifying the verb knows. He spoke in a loud voice. What voice? Loud voice. So loud becomes an adjective. Modifying the noun voice. Do not speak so loud. Don't speak so loud. So loud becomes an adverb. Modifying the verb. Do not speak. Most people think so. How much people? Most people. So most becomes an adjective. Qualifying the noun people. What annoys me most is this obstinacy. Obstinacy means what? A tendency. What annoys? Annoys means what? I feel so irritated me. Most is this obstinacy. Obstinacy. So most becomes adverb. Some 20 boys were absent. How many boys are absent? Some 20 boys. So some becomes what? It becomes an adverb. Modifying were absent. I will take some but not all. I will take some. Some stands for some other noun. So it is a pronoun. Please call me yearly. Please call me when? Yearly. So yearly becomes an adverb. Modifying the verb call. The early bird catches the worm. The early bird catches worm. So which bird? Bird. Bird is a noun. Early becomes an adjective. That can stand over. That can stand how? Over. So over becomes adverb. Modifying can stand. Take this parcel over to the post office. This, take this parcel where? Over to the post office. Over becomes an adverb. Modifying the verb take. He has no command over himself. He has no command over himself. So himself becomes a pronoun, and this over is the preposition governing himself, the pronoun. He was only a yard off me. He was only a yard off me. 1 yard off. So off because becomes a preposition governing me as a pronoun. Suddenly one of the wheels came off. Suddenly when the car is going off, one of the wheels came off. The off becomes an adverb. Modifying the verb came. I must be off. I must be where? Off. Go away from here. So modifying must be verb. He told us all about the battle. He told us all about the battle. So about is the preposition governing the battle, the noun. He lives about 2 miles from here. He lives about 2 miles. He lives where? About 2 miles. So about is an adverb. Modifying the verb lives. Several men were standing about. Several men were standing where? About here and there. So about becomes an adverb. Modifying where standing the verb. After the storm comes the calm. After the storm. So after becomes a preposition governing the noun storm. The after effects of potash bromide are bad. Potash bromide is a chemical. After that it is bad. So the after becomes an adjective. Effects becomes a noun. He went after I came. He went after I came. So he went is a sentence. I came is a sentence. So after is a conjunction. So the minstrels follow after. The minstrels follow when? After. So after becomes an adverb. Modifying the follow the verb. May comes after April. So May comes, April comes. So after becomes a conjunction connecting two sentences. All fish are not caught with flies. All fish. What fish? All fish. So all becomes an adjective qualifying the noun fish. All is fair in love and war. All means what? All type of tricks and war, fight, everything. So all becomes a pronoun.
And we shall lie all alike in our graves. We shall lie all. Everybody after death will be lying in the graveyard, just like same person. We shall lie all alike. So we shall lie how? All alike. So all becomes an adverb, modifying the verb shall like. He that is warm thinks also. He that is warm thinks also. So the all things, all mentions about something. So it is a pronoun. He that is warm, any person who is warm and good. What is all that noise? So this, what is all that noise? After is all comes. So all is an adjective modifying the noun that noise. All is not lost. So this all is a pronoun standing for some other noun. Is all for amusement. Is all for amusement. So this all stands for adverb. Is what? All for amusement. All is good in a famine. Famine means what? No food, nothing, no money. So all is good in a famine. This all stands as a pronoun standing for some other noun. Find the parts of speech for the underlined words. Is not any the verse for it? Is not any the verse for it? The any is the adverb. Adverb modifying the is the verb. A thing you don't want is dear at any price. A thing you don't want is dear at any price. Any price. So price, any price. Any qualifies the noun price. So any is an adjective. I thought as much. I thought how much? As much. So as becomes an adverb. Is as deaf as a post. So as becomes a conjunction connecting. Is deaf, is post. So as is a conjunction connecting two sentences. He got the same result as before. So as becomes a conjunction connecting two sentences. As he was ambitious, I slew him. As becomes a conjunction. He was ambitious, so I slew him. Men fear death as children to go in the dark. So this as also conjunction. There is no such flatter as a man's self. This as is also a conjunction. He did his best. He did his best. So best becomes a noun. I like this how much? Best. This best becomes an adverb. He is my best friend. What type of friend? Best friend. So best becomes an adjective. He is but a child. He is what? But a child. So but becomes an adverb. Don't fear for anything except sin. Sin means what? God's law you are trespassing. So but sin, but becomes a preposition. For his help, I couldn't have done it, but for his help. So, but becomes a preposition here. The paths of glory lead but to the grave. So, this path of, the paths of glory, this the way of glory lead but to the grave. So, but becomes an adverb. But that I saw it, I couldn't have believed it. So, but becomes here preposition. I change, but I cannot die. So, it connects two change sentences. So, but becomes a conjunction. There is no lane, but as a turning. There is no lane. There is a turning there. So, here but becomes a conjunction. The fool is busy in everyone's business but his own. So, but becomes a preposition. Enough of this, enough of this, enough. This becomes a noun. She sings well enough. She sings how? Well enough. So enough becomes an adverb. Enough is as good as a feast. So enough here becomes as a noun. We have not men enough. We have not how much men? Men enough. So this enough becomes an adjective. He is like his father. He is like what? His father. So like becomes a preposition. Like the offer. So this like is the verb. Did you ever hear of it? The like becomes a noun. Don't talk like that. Don't talk like that. So this like is a preposition governing that. I have heard more shy, more since. I have heard more since. More becomes a pronoun standing for some other noun. The sum is more difficult. This more is an adverb. Modifying is more will be wanted. So more stands for pronoun. Hope you are able to get it all the parts of speech. நண்பர்களே, ஏஸ் அமெரிக்க ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். ஒரே வார்த்தை பெயர் சொல்லாகும், வினை சொல்லாகும், பெயரோடு சொல்லாகும், வினையோடு சொல்லாகும், கூட்டடை சொல்லாகும், பிரதிமை சொல்லாகும் வரக்கூடிய வாய்ப்புகளை பார்க்கிறீர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கோடிட்ட இடம் வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோடிட்ட இடத்துல இருக்கக்கூடிய வார்த்தைகள் எந்த பேச்சினுடைய பாகம் என்று சொல்ல வேண்டும். மச் க்ரை அண்ட் லிட்டில் ஊ. இந்த மச் க்ரை அதிக அழுகை, அழுகை எந்த அளவு அழுகை? அதிக அழுகை. இந்த அதிகமான அழுகை, அதிகமான என்பது பெயரோடு சொல்லாக வருகிறது. அட்ஜெக்டிவ். டோன்ட் பூஸ்ட் டூ மச். ரொம்ப உடனேயே உயர்ந்த
உயர்த்தி பேசிக்கொண்டே இருக்காதே. டோன்ட் பூஸ்ட் டூ மச், ரொம்ப உன்னை பற்றியே உயர்ந்து பேசிக்கொண்டே இருக்காதே. இந்த மச் என்பதல்ல, ரொம்ப அதிகமாக உன்னை பற்றியே பேசிக்கொண்டு இருக்காதே. ரொம்ப அதிகமாக பூஸ்ட் என்றால் பேசுவது. இந்த ரொம்ப அதிகமாக என்பது வினையுரிச்சொல், வினைச்சொல்லான பூஸ்டை உரித்து சொல்கிறது. இட் இஸ் ஹார்ட் டு அண்டர்ஸ்டாண்ட், அது கடினமாக இருக்கிறது புரிந்து கொள்ள. அது சந்தோஷமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதெல்லாம் சொல்லுகிற பொழுது இந்த ஹார்ட் என்பது பெயருரிச்சொல்லாக வருகிறது. மென் ஹூ ஒர்க்ஸ் ஹார்ட் என்ஜாய்ஸ் லைஃப் ஃபுல்லி. எந்த மனிதன் கடுமையாக உழைக்கிறானோ அவன் வாழ்க்கையை நன்றாக அனுபவிக்கிறான். எந்த மனிதன் கடுமையாக உழைக்கிறான், உழைக்கிறான், எப்படி உழைக்கிறான், கடுமையாக, இந்த கடுமையாக இந்த ஹார்ட் வினைச்சொல்லான உழை என்பதை சம்பந்தப்பட்டு இருக்கிற காரணத்தினாலே அது வினையொருச்சொல், ஆட்வெர்ப் என்று சொல்கிறோம். லிட்டில் லேர்னிங் இஸ் எ டேஞ்சரஸ் திங்கிங், டேஞ்சரஸ் திங். கொஞ்சம் கற்றுக்கொள்வது என்பது ரொம்ப ஆபத்தான விஷயம். கொஞ்சம் கற்றுக்கொள்வது, கற்றுக்கொள்வது என்பது பெயர், கொஞ்சம் என்பது பெயருரிச்சொல்லாக வருகிறது. ஆக இந்த கற்றுக்கொள்வதை உரித்து சொல்கிறது. இஸ் லிட்டில் நோன் ஹியர், அவனுக்கு இங்கே யாரையும் அதிகமாக தெரியாது. இங்கே லிட்டில்னா ஒன்றுமில்லை, இங்கே யாரையும் அதிகமாக தெரியாது. தெரிகிறது கொஞ்சமாக, இது வினையொரு சொல்லாக வருகிறது. வினைச்சொல்லான தெரிகிறதை உரித்து சொல்கிறது. இட் மேட்டர்ஸ் லிட்டில் வாட் இஸ் சேஸ், அது அவன் பேசுவதில் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அவன் பேசுவது ஒரு விஷயமே கிடையாது. லிட்டில் என்பது வினையொரு சொல்லாக பேசுவதை உரித்து சொல்கிறது. ஐ ஹவ் லாங் தாட்ஸ், ஸோ நீண்டலாக, நீண்ட நாளாக அதை பற்றி நினைத்தேன், நீண்ட நாளாக நினைத்தேன். அந்த லாங் என்பது நீண்ட நாளாக நினைப்பதை பற்றி உரித்து சொல்கிறது, உரித்து சொல்கிறது. வினைச்சொல்லாக நெய்யுரிச்சொல் என்று சொல்லக்கூடிய அட்வெர்ப். இட் இஸ் லாங் சின்ஸ் வி மெட், ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம ரெண்டு பேரும் சந்தித்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. இந்த இட் இஸ் லாங், ரொம்ப நாட்கள். இந்த லாங் என்பது பெயர்ச்சொல்லாக வருகிறது. ஸ்டில் வாட்டர்ஸ் ரன் டீப், ஆக அசையாத தண்ணீர் அந்த ஆழமாக இருக்கும். இந்த அசையாத தண்ணீர், இந்த அசையா ஸ்டில் என்று சொல்லக்கூடியது பெயர் உரிச்சொல்லாக வருகிறது. He still lives in that house. அவன் இன்னும் அந்த வீட்டில் வாழ்கிறான், வாழ்கிறான். இன்னும் அந்த இன்னும் என்பது பெயர் ஒரு வினையுரிச்சொல்லாக வருகிறது. That boy gives away any amount of trouble. அந்த பையன் நிறைய பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறான். எந்த பையன், அந்த பையன், அந்த என்பது பெயர் உரிச்சொல்லாக வருகிறது. அதே போன்று இஸ் தட் எனி பெட்டர், அது எந்த வகையிலேயாவது சிறப்பானதாக இருக்கிறதா, இருக்கிறதா எந்த வகையிலேயாவது பிரமாதமாக, இது வினையுரிச்சொல்லாக வருகிறது. இஸ் என்ற வினைச்சொல்லை உரித்து சொல்கிறது. ஏ பெட்டர் மேன் தட் ஈ நெவர் லிவ்ட், நல்ல மனிதன் அவன், ஆனால் அவன் அதிக நாட்கள் வாழவில்லை. என்ன எப்பேற்பட்ட மனிதன், நல்ல மனிதன். ஸோ அது பெயர் உரிச்சொல்லாக வருகிறது. He knows better than to quarrel, அவளுக்கு சண்டையிடுவதற்கு தான் அதிகமாக தெரிகிறது, தெரிகிறது சண்டையிடுவதற்கு. knows better than, இந்த பெட்டர் என்பது வினையுரிச்சொல்லாக வருகிறது. He spoke in a loud voice, அவன் சத்தமான குரலிலே பேசினான், பேசினா அந்த வாய்ஸ் சத்தமான குரல், எப்பேற்பட்ட குரல், சத்தமான குரல். அந்த சத்தமான என்பது பெயருரி சொல்லாக வருகிறது. டோன்ட் ஸ்பீக் லவுட், ரொம்ப சத்தமாக பேசாதே, பேசாதே சத்தமாக. இந்த சத்தமாக என்பது வினையுரி சொல்லாக வருகிறது, சத்தத்தை உரித்து சொல்கிறது. மோஸ்ட் பீப்புள் திங்க்ஸ், அநேக மக்கள் நினைக்கிறார்கள் இப்படியாக. மக்கள், எத்தனை மக்கள், அநேக மக்கள். அந்த அநேகம் என்பது வேறொரு சொல்லாக வருகிறது. வாட் அனாய்ஸ் மீ மோஸ்ட் இஸ் இஸ் ஒப்டினன்சி, எது என்னை எரிச்சல் அடைய வைக்கிறது என்றால் அனாய்ஸ்னா எரிச்சல் அடைய வைக்கிறது. ஆப்ஸ்டினசி என்று சொல்கிற பொழுது பிடிவாதத்தன்மை, எனக்கு என்ன எரிச்சல் ஏற்படுகிறது என்றால் அவனுடைய பிடிவாதத்தன்மை. ஆக இந்த மோஸ்ட் என்பது வினையொரு சொல்லாக வருகிறது. சம் 20 பாய்ஸ் வேர் ஆப்சன்ட், சில 20 பையன்கள் வகுப்பிலே வராமல் இருக்கிறார்கள். எத்தனை பையன்கள் வராமல் இருக்கிறார்கள், வராமல், சில பையன்கள் வராமல் இருக்கிறார்கள். சம் என்பது வினையொரு சொல்லாக இருக்கிறது. ஐ வில் டேக் சம், நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இந்த சம் என்பது அந்த கொஞ்சம், அந்த சாப்பாடாக இருக்கலாம், அந்த ஃபுட்டாக இருக்கலாம், அது பேரொரிச்சு, அது வந்து ப்ரொனவுன், பிரதிபெயர் சொல்லாக வருகிறது. ப்ளீஸ் கால் மீ ஏர்லி, தயவு செஞ்சு நேரத்திலேயே என்னை கூப்பிடுங்க, கூப்பிடுங்க நேரத்திலேயே. நேரத்திலேயே என்பது வினையுரிச்சொல்லாக கூப்பிடுங்கள் என்பதை வினைச்சொல்லை உரித்து சொல்கிறதாக வினையுரிச்சொல். த ஏர்லி பேர்ட் கேச்சஸ் த ஓம், அப்போ நேரத்திலே புறப்படக்கூடிய ஒரு பறவை எளிதாக புழுக்களை சாப்பிடும். அப்போ ஏர் நேரத்தில் எஞ்சிடுச்சுன்னா நிறைய சம்பாதிக்கலாம். த ஏர்லி பேர்ட் கேச்சஸ் த ஓம், அப்போ ஏர்லி என்பது பெயர் உரிச்சொல், எப்பேற்பட்ட பறவை, காலையில் நேரத்தில் எழுதக்கூடிய பறவை. தட் கேன் ஸ்டாண்ட் ஓவர், அது நிற்கும் ஓவர். ஸோ இது வினையொரிச்சொல்லாக வருகிறது. டேக் திஸ் பார்சல் ஓவர் டு த போஸ்ட் ஆஃபீஸ், இந்த பார்சலை போஸ்ட் ஆஃபீஸுக்கு எடுத்து செல். இந்த ஓவர் வந்து வினைச்சியுரி சொல்லாக வருகிறது. எங்கே என்றுனா ஓவர் த போஸ்ட் ஆஃபீஸ், ஓவர் என்பது போஸ்ட் ஆஃபீஸுக்கு. கமாண்ட் ஓவர் ஹிம்செல்ஃப், அவனுக்கு தன்னைத்தானே அதிகாரம் செலுத்தக்கூடிய இல்லாதவனாக இருக்கிறான். ஓவர் யார் மேலே, அவன் மேலேயே. இந்த ஓவர் என்பது முன்னணி சொல்லாக வருகிறது. யூஸ் ஒன்லி ஆட் ஆஃப் மீ, அவன் சும்மா ஒரு அடி தான் தள்ளி நின்றான். இந்த ஆஃப் மீ, இந்த ஆஃப் என்பது ப்ரீபொசிஷன், முன்னணி சொல்லாக இந்த மீக்கு முன்னாடி வருகிறது. சடன்லி ஒன் ஆஃப் த வீல்ஸ் கேம் ஆஃப், திடீர் என்று காரில் இருக்கிற ஒரு சக்கரம் தனியாக கழுந்து போய்விட்டது, போய்விட்டது.
தனியாக கலந்து கேம் ஆஃப் இது வினையொரு சொல்லாக வருகிறது ஐ மஸ்ட் பி ஆஃப் நான் இப்போ புறப்பட்டாக வேண்டும் இந்த ஆஃப் வந்து புறப்பட்டாக வேண்டும் இங்கிருந்து அந்த பக்கம் போய் ஆக வேண்டும் போக வேண்டும் இங்கிருந்து கண்டிப்பாக இது வினையொரு சொல்லாக வருகிறது இட் டோல்ட் அஸ் ஆல் அபவுட் த பேட்டில் அவன் அந்த போரை பற்றி அனைத்தையும் சொன்னான் பற்றி எதை பற்றி அந்த போரை பற்றி இந்த பற்றி என்பது முன்னடை சொல்லாக இந்த பெயர் சொல்லான பேட்டில் போரை பற்றி அது நிர்வாகம் செய்கிறது ஹீ லிவ்ஸ் அபவுட் 2 miles ஃப்ரம் ஹியர் அவன் இங்கிருந்து ஒரு 2 miles அப்பால் வாழ்கிறான் இங்கிருந்து 2 miles சுற்றி அபவுட் என்பது வினையொரு சொல்லாக வருகிறது எங்கே வாழ்கிறான் இந்த 2 miles இங்கிருந்து அந்த அபவுட் என்பது இடத்தை குறிக்கிறது வினையொரு சொல் இடமாக வருகிறது செவரல் மென் வேர் ஸ்டாண்டிங் அபவுட் நிறைய மனிதர்கள் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள் எங்கே அங்கே நின்று கொண்டிருந்தார்கள் வினையொரு After the storm, புயல் வருவது வந்ததுக்கு பின்னர் comes the calm, அமைதி வருகிறது புயல் வருவதற்கு பின்னர் அமைதி வருகிறது ஸோ ஆஃப்டர் த ஸ்டாம் ஆஃப்டர் என்பது முன்னடை சொல்லாக இந்த பெயர் சொல்லான இந்த ஸ்டாம் என்ற பெயர் சொல்லை அது நிர்வாகம் செய்கிறது த ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஆஃப் பொட்டாஷ் புரோமைடு ஆர் பேட் இந்த பொட்டாஷ் புரோமைடு என்று சொல்லக்கூடிய ஒரு ரசாயனம் இந்த ரசாயனத்தினுடைய பின் விளைவுகள் மோசமாக இருக்கிறது ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் பின் விளைவுகள் இந்த பின் என்பது விளைவுகளுக்கு முன்னாடி விளைவுகள் என்ற பெயர் சொல்லை குறித்து சொல்கிற காரணத்தினாலே இது ஆஃப்டர் என்பது பெயரொரு சொல்லாக வருகிறது ஈவென்ட் ஆஃப்டர் ஐ கேம் நான் வந்தவுடன் அவன் புறப்பட்டான் ஈவென்ட் ஆஃப்டர் ஐ கேம் இந்த ஆஃப்டர் என்பது ரெண்டு வினைச்சொல் ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடிய கூட்டடை சொற்கள் கன்ஜங்ஷனாக வருகிறது த மின்ஸ்டில்ஸ் ஃபாலோ ஆஃப்டர் மின்ஸ்டில்ஸ் வந்து அவரை பின்பற்றி நடந்து சென்றார்கள் ஆஃப்டர் என்பது ஃபாலோ என்ற வினைச்சொல்லை உரித்து சொல்கிறதாக வினைச்சொல் மே கம்ஸ் ஆஃப்டர் ஏப்ரல் மே மாதம் வருகிறது ஏப்ரல் மாதம் வருகிறது மே மாதம் ஏப்ரல் மாதம் கடந்து மே மாதம் வருகிறது ஆக இந்த ஆஃப்டர் என்பது கூட்டடை சொல்லாக ரெண்டு வாக்கியத்தை இணைக்கக்கூடியதாக வருகிறது ஆல் ஃபிஷ் ஆர் நாட் காட் வித் ஃப்ளைஸ் அநேக மீன்கள் பிடிபடுவதில்லை அநேக மீன்கள் அந்த மீன்கள் எப்பேற்பட்ட மீன்கள் அநேக மீன்கள் இந்த அநேகம் என்பது பெயரொரு சொல் அப்ஜெக்டிவாக வருகிறது ஆல் இஸ் ஃபேர் இன் லவ் அண்ட் வார் காதலுக்கும் போருக்கும் என்ன தந்திரங்கள் வேண்டுமானாலும் செய்யலாம் இந்த ஆள் என்பது பிரதிபேச்சு சொல்லாக வருகிறது இந்த ஆள் என்பது சண்டை சச்சரவு காதல் பொய் எல்லாமே வருகிறது அது பிரதிபேச்சு சொல்லாக வருகிறது வி ஷல் லை ஆல் அலைக் இன் அவர் கிரேவ்ஸ் சாகும்பொழுது நாம் எல்லாம் ஒரே மாதிரி தான் படுத்திருப்போம் ஆக வி ஷல் லை ஆல் அலைக் இந்த லை என்பது ஷல் லை ஆல் என்பது வினையொரு சொல்லாக வருகிறது எல்லாமே ஒரே மாதிரியாக படுத்திருப்போம் ஷல் லை லை என்றால் படுத்திருப்பது ஆல் என்றால் அனைவரும் ஒன்றாக வினையொரு சொல்லாக வருகிறது ஈ தட் இஸ் வார்ம் திங்ஸ் ஆல்சோ எவன் ஒருத்தன் விதவிதப்பாக இருக்கிறானோ அவன் கோபமாக இருக்க மாட்டான் ஸோ ஆல் என்பது பிரதிபேச்சொல்லாக வருகிறது வாட் இஸ் ஆல் தட் நாய்ஸ் அந்த சத்தங்கள் எல்லாம் என்ன இந்த ஆல் என்பது பெயரொரு சொல்லாக வருகிறது அந்த தட் நாய்ஸ் என்பதை இந்த உரித்து சொல்கிறது ஆல் இஸ் நாட் லாஸ்ட் அனைத்தும் இழக்கப்படவில்லை இந்த ஆல் என்பது பிரதிபேச்சொல்லாக வருகிறது ஈ இஸ் ஆல் ஃபார் அம்யூஸ்மெண்ட் அவன் எல்லாம் சந்தோஷத்துக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் இன்பத்திற்காகவும் தான் இருக்கிறான் ஈ இஸ் ஆல் இந்த ஆல் என்பது வினையொரு சொல்லாக வருகிறது All is good in a famine. Famine என்றால் என்ன? Famine என்றால் பஞ்சம். All is good in a famine. அடுத்ததாக find the parts of speech for the underlined words. இந்த கோடிட்ட இடத்துல என்ன பேச்சினுடைய பாகம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். Is not any the worse for it. அவன் எந்த வகையிலும் மோசமானவனாக இல்லை. எந்த வகையிலும் இல்லை. ஆக எனி என்பது வினையொரு சொல்லாக வருகிறது எ திங் யூ டோன்ட் வாண்ட் இஸ் டியர் அட் எனி ப்ரைஸ் எனி என்பது பெயரொரு சொல்லாக வருகிறது எனி ப்ரைஸ் எந்த விலை விலை என்பது பெயர் சொல் எந்த என்பது எனி என்பது பெயரொரு சொல்லாக வருகிறது ஐ தாட் ஆஸ் மச் நான் அந்த அளவு நினைத்தேன் ஆஸ் என்பது வினையொரு சொல்லாக வருகிறது இஸ் ஆஸ் டெஃப் ஆஸ் எ போஸ்ட் அவன் ஒரு போஸ்ட் கம்பத்தை போல செகுடனாக இருக்கிறான் இது கன்ஜங்ஷன் கூட்டடை சொல்லாக வருகிறது ஈ காட் த சேம் ரிசல்ட் ஆஸ் பிஃபோர் அவன் முந்தைய முறை எந்த ரிசல்ட்டு பலன் பெற்றானோ அந்த ரிசல்ட் பெற்றான் இந்த ஆஸ் வந்து கூட்டடை சொல்லாக வருகிறது ஆஸ் யூ வாஸ் அம்பிஷியஸ் ஐ ஸ்லூயம் ரொம்ப லட்சியவாதியாக அம்பிஷியஸ் என்றால் ஆசைப்படுவனாக இருக்கிற காரணத்தினாலே அவனை கொன்றேன் ஆஸ் என்பது கூட்டடை சொல்லாக வருகிறது மென் ஃபியர் டெத் ஆஸ் சில்ட்ரன் டு கோ இன் த டார்க் ஆக மனிதன் சாகிறான் குழந்தைகள் எப்படி இருட்டை கண்டு பயப்படுகிறதோ அதே போன்று மனிதன் சாவை கண்டு பயப்படுகிறான் இந்த ஆஸ் என்பது கூட்டடை சொல்லாக ரெண்டு வாக்கியத்தை இணைக்கிறது மனிதன் சாவை கண்டு பயப்படுகிறான் குழந்தைகள் அதே போன்று இருட்டை கண்டு பயப்படுகிறது ஆஸ் என்பது இந்த கூட்டடை சொல்லாக வருகிறது தேர் இஸ் நோ சச் ஃபிளாட் ஆஸ் அ மேன் செல்ஃப் இதுவும் ஆஸ் கூட்டடை சொல் ஹீ டிட் இஸ் பெஸ்ட் அவன் தன்னுடைய சிறந்த சிறப்பை செய்தான்
சிறந்த சிறப்பான விஷயம் அந்த பெஸ்ட் என்பது பெயர் சொல்லாக வருகிறது. ஐ லைக் திஸ் பெஸ்ட், எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சது, பிடிச்சது ரொம்ப ரொம்ப. இந்த வினையுறு சொல்லாக இந்த பெஸ்ட் வருகிறது. இஸ் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவன் என்னுடைய சிறந்த தோழன். இந்த பெஸ்ட் வந்து ஃப்ரெண்ட் என்ற நண்பனை உரித்து சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட நண்பன், சிறந்த நண்பன். சிறந்தன் என்பது பெயர் சொல்லாக வருகிறது. இஸ் பட் ஏ சைல்ட், அவன் ஆனா ஒரு குழந்தை இருக்கிறான், ஆனா ஒரு குழந்தை. இந்த ஆனால் என்பது வினையுறு சொல்லாக வருகிறது. ஃபியர் நாட் பட் சின், எதைப்பற்றி அச்சப்படாதே, ஆனால் தெய்வ குற்றத்திற்கு மட்டும் அச்சப்படு. இந்த பட் என்பது இந்த சின்னை நிர்வாகம் செய்கிறது. ஸோ பட் முன்னடை சொல், பட் ஃபார் இஸ் ஹெல்ப் ஐ குடன்ட் ஹவ் டன் இட், அந்த உதவி மட்டும் இல்லை என்றால் என்னால் செய்திருக்க முடியாது. இந்த பட் வந்து முன்னடை சொல்லாக வருகிறது. த பாத்ஸ் ஆஃப் குளோரி லீட் பட் டு த கிரேவ், இந்த பட் என்பது வினையொரு சொல்லாக வருகிறது. பட் தட் ஐ சா இட் ஐ குடன்ட் ஹவ் பிலீவ் இட், அதை மட்டும் நான் பார்க்கலன்னா நான் நம்பி இருக்க மாட்டேன். பட் தட் ஐ சா இட் ஐ குடன்ட் ஹவ் பிலீவ் இட், இது முன்னடை சொல்லாக ப்ரிபோஷனாக வருகிறது. ஐ சேஞ்ச் பட் ஐ கனாட் டை, மாறிட்டேன் ஆனால் என்னால் சாக முடியாது. இந்த பட் என்பது கூட்டடை சொல், ரெண்டு வாக்கியத்தை ரெண்டு வினை சொல்லை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. தேர் இஸ் நோ லேன், எந்த நேரான ரோடும் இல்லை. பட் ஹேஸ் எ டேர்னிங், அங்கே வளைவு இருக்கிறது. இந்த பட் என்பது சம்பந்தப்பட்ட பிரதிபையை சொல்லாக இருக்கிறது. த ஃபூல் இஸ் பிஸி இன் எவ்ரி ஒன்ஸ் பிஸ்னஸ் பட் இஸ் ஓன், இந்த ஃபூல் கிறுக்கம் வந்து எல்லா விஷயத்துலையும் ரொம்ப மூக்க நுழைச்சிருப்பான், ஆனால் அவன் விஷயத்தில் கவனிக்கவே மாட்டான். ஸோ இந்த பட் என்பது முன்னாடி சொல்லாக இஸ் ஓன், அவனுடைய சொந்த வேலை, அதை நிர்வாகம் செய்யக்கூடியதாக இந்த பட் வருகிறது. இன்னஃப் ஆஃப் திஸ், போதும் இந்த விஷயம். அவள் இந்த இன்னஃப் வந்து இந்த பெயர் சொல்லாக வருகிறது. ஷீ சிங்ஸ் வெல் இன்னஃப், அவள் நன்றாக பாடுகிறாள், பாடுகிறாள் நன்றாக. வெல் இன்னஃப்னா போதுமான அளவு நன்றாக பாடுகிறாள். இந்த இன்னஃப் வந்து இந்த வினையுறு சொல்லாக வருகிறாள், பாடுகிறாள் பட்டதாக இருக்கிறது. இன்னஃப் இஸ் ஆஸ் குட் ஆஸ் எ ஃபீஸ், போதுமான அளவு சாப்பிடுவது என்பது ஒரு விருந்து சாப்பிடுவது போல. ஸோ இன்னஃப் என்பது நவுனாக வருகிறது. வி ஹவ் நாட் மென் இன்னஃப், நமக்கு போதுமான அளவு மனிதர்கள் இல்லை. இந்த இன்னஃப் வந்து மனிதர்களை பற்றி உரித்து சொல்லுகிற காரணத்தினாலே அது பெயர் உரி சொல்லாக வருகிறது. இஸ் லைக் இஸ் ஃபாதர், அவன் அவன் அப்பாவை போல, இந்த லைக்கினா விரும்புவதில்லை, போல என்று வருகிறது. போல யாரை போல, அவன் அப்பாவை போல, இந்த அப்பா போல. இந்த லைக் என்பது முன்னடை சொல்லாக வருகிறது. லைக் த ஆஃபர், விரும்பு அந்த உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையை அல்லது பதவியை. லைக், லைக்னா விரும்பு, இது வினைச்சொல்லாக வருகிறது. டு ஹேவ் ஹியர் த லைக் ஆஃப் இட், இந்த லைக் என்பது நவுன் பிரதி பெயர்ச்சொல்லாக வருகிறது. டோன்ட் டாக் லைக் தட், அதை போன்று பேசாதே. லைக்கு போல, தட் அது, அது சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. லைக் டு ப்ரிபொசிஷனாக வருகிறது. ஐ ஹவ் ஹியர்ட் மோர் சின்ஸ், இதை நான் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறேன். மோர் என்பது பிரதிபெயர்ச்சொல்லாக வருகிறது. சம் இஸ் மோர் டிஃபிகல்ட், இந்த கணக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. இந்த மோர் என்பது வினையுறு சொல்லாக இருக்கிறது. மோர் வில் பி வாண்டட், அநேக விஷயங்கள் தேவைப்பட வேண்டியதாக இருக்கிறது. இந்த மோர் என்பது பிரதிபெயர்ச்சொல்லாக இருக்கிறது. ஹோப் யூ ஆர் ஏபிள் டு கெட் இட், ஆர் யூ கிளியர்? Thank you very much. Dear friends, welcome to AS American English Center. Renan Martin, video number 157. Part 1. Analyzes. Transformation and synthesizes. Analyzing means what? Trying to find out what it is all about. Transformation. Transforming and synthesis means what? Joining together. All these letters, words and sentences. Group of letters, you know, letters joined together to give words, words joined together to give phrases, and the phrases with a meaning, it is a sentence. So here, analyzes of simple sentences. Simple sentences means what? Only one verb will be there in a sentence. It is called a simple sentence, right? One verb, one subject, one object, or one subject and a verb, or just a verb, or a verb and an object. But the condition is one verb should be there. It's called simple sentences. We have learned that a sentence is a set or group of words which makes complete sense. What is a sentence, sir? A sentence. Sentence is something, group of words joining together to give a complete meaning which makes some sense. It is called a simple sentence. We have also learned that the first stage in the analysis of a sentence, to find out a sentence, is to decide it, divide it into two main parts. A sentence you have to divide into two main parts. What are the two main parts? Subject and predicate. What do you mean by subject and what do you mean by predicate? What do you mean by predicate? Predicting what the subject is doing. It is called predicting.
What is a subject? What we are speaking about is called a subject. And the, what the subject does is called predicate or predicating. Right here. See, dogs bark. Dogs bark. D-O-G-S. Dogs means what? It's a noun. Right? It is a subject. Here the subject is dogs. It is plural. Bark. It does an action. What is the action? Bark. The bark is in the present tense, right? So, it is a plural verb because the subject is in plural. Dogs bark. Subject is dogs. What does the dogs do? They bark. It is the verb. It is the predicate. The sun, what does it do? Gives light. Subject is sun. The predicate is gives light. The child is dead. The child is the subject. Is dead is the predicate. The boys made Rama captain. The boys made Rama what? As captain. So, made Rama captain. Three words are there as predicate. Five. My father is the subject. Gave me a watch. What did my father do? He gave me a watch. Gave me a watch becomes the predicate. The flames, the fire, the flames spread in every direction. One, two, three, four words are there as predicate. The flames spread in every direction. The hour to prepare lessons. The hour to prepare lessons has arrived. See, the subject has many words. The predicate also has many words. So, sometimes the subject may be a single word. Sometimes the predicate may be a single word. Sometimes the subject may be lot of words and predicate, they have lot of words. Right here. See here, the subject denotes the person or a thing. The subject tells about the person or a thing. Here the subject tells about this person or a thing. About which something is said. About which subject? About the subject. It may be a person or thing. Something is said about the subject. The predicate is what is said about the person or a thing. The predicate is what said about the subject. About the person or a thing denoted by the subject. See here. We see that the subject may consist of one word or several words. As in sentence 1, the subject consists of one word, for example, dogs. See here, in subject 1, dogs is a single word, right? Verb, predicate, single verb. But in sentence 8, the subject has words. The hour to prepare lesson. How many words are there? 1, 2, 3, 5 words are there. Right? So, in sentence 8, the subject consists of 5 words, of which the most important word is the noun R. So, the most important word is the R. And here, we also see that the predicate may consist of one or several words. Thus, in sentence 1, the predicate consists of one word. For example, the verb bark. In sentence 5, the predicate consists of 4 words, of which the essential word is the verb give. Here, dogs is one word. In subject, only one word is there. In predicate, bark is the only one word is there. The eighth sentence, subject, you have 5 words are there. The hour to prepare lessons. But here, in the sentence 7, you see how many words are there in predicate? 1, 2, 3, 4. Spread in every direction. The subject, here the predicate consists of 4 words, of which the essential word is the verb gave. In the predicate, here, in the sentence 5, gave me a watch, 4 words are there. Important word is gave. So, in the the essential word is the verb gave. In the following sentence, separate the subject and predicate. You have to separate the subject and predicate. The cracking of geese saved Rome. Which is the subject and which is the predicate? The cracking of geese saved Rome. The cracking of geese becomes a subject and predicate is saved Rome. Stone walls do not prison make. Stone walls is the subject. Do not a prison make is the predicate. All matter is indestructible. All matter cannot be destructed. So subject is all matter. Predicate is indestructible. No man can serve two masters. Which is the subject? Which is predicate? No man is the subject. Can serve two masters becomes the predicate. A sick room should be well aired. A sick room means what? A room which is not proper. It should be well aired. Ventilation should be there. So, a sick room becomes the subject and predicate should be well aired. I shot an arrow in the air. I becomes subject. Shot an arrow in the air becomes predicate. A barking sound the shepherd hears. A barking sound is the subject.
Sorry, barking sound is the predicate. The shepherd hears becomes the subject. Subject sometimes comes next to the predicate at the end. Up went the balloon. So the balloon is the subject. Up went becomes the predicate. The naked every day he clad. Clad means what? Putting the clothes. Predicate, subject. Subject is he. Predicate is the naked. Clad the naked every day becomes the predicate. The piper stepped into the street, or into the street the piper stepped. The piper is the subject. Stepped into the street becomes the predicate. It is divided into two parts, right? So it can be divided into different parts. Sweet are the uses of adversity. Adversity means what? The evil. So the uses of adversity becomes the subject. Sweet are becomes predicate. Dear, gentle, noble, patient. Nell was dead. So the dear, gentle, noble, patient Nell is the subject. Was dead is the predicate. So subject is what we speak about. Predicate is what it does. Subject may be a person. Subject may be a thing. And the predicate may be single word or many words. Even subject may be many words, but the focus word would be there. And here the subject and predicate, subject may come in front, or sometimes it comes back of the sentence. Hope you are able to get it. நண்பர்களே, ஏஸ் அமெரிக்க ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். 157th வீடியோ ரென்னன் மாட்டேன். அனலைசிஸ் என்றால் ஆராய்வது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்றால் மாற்றுவது, சிந்தசிஸ் என்றால் ஒருங்கிணைப்பது, வாக்கியத்தினுடைய ஆப்பரேஷன் என்று சொல்வார்கள் அறுவை. இந்த ஆப்பரேஷன் என்பது இந்த வாக்கியத்தின் வாக்கியத்தை அறுவை செஞ்சு பேசுவதற்கு மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. அனலைசஸ் ஆஃப் சிம்பிள் சென்டென்ஸ். சாதாரண வாக்கியம் வந்துட்டீங்க. சாதாரண வாக்கியங்கன்னா ஒரு வினை சொல்லியிருக்கணும. கூட்டான எழுத்துக்கள் சேர்ந்து வார்த்தைகள், கூட்டான வார்த்தைகள் சென்று வாக்கியம். இந்த வாக்கியம் பார்த்தீங்கன்னா சாதாரண வாக்கியம் இருக்குது. ஒரு வினை சொல் இருக்கிற பொழுது ஒரு வாக்கியம், ரெண்டு வினை சொல் இருக்கும்போது ரெண்டு வாக்கியம், மூன்று வினை சொல் இருக்கும்போது மூன்று வாக்கியம். ஆக இந்த வாக்கியம் இஸ் ஏ செட் ஆஃப் குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் விச் மேக் கம்ப்ளீட் சென்ஸ். ஒரு வாக்கியம் என்பது என்ன? ஒரு தெளிவான அர்த்தத்தை கேட்பவர்களுக்கு அல்லது படிப்பவர்களுக்கு அது சொல்லிக் கொடுக்க வேண்டும். உதாரணத்துக்கு, வி ஹவ் ஆல்சோ லேர்ன் தட் தி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இன் தி அனலைசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் டு டிவைட் இட் இன்டு டூ மெயின் பார்ட்ஸ், சப்ஜெக்ட் அண்ட் ப்ரெடிகேட். ஒரு வாக்கியத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்றால் ரெண்டாக பிரிக்கணும். என்னது? சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் என்றால் என்ன? எதை பற்றி பேசுகிறோமோ, சப்ஜெக்ட். ப்ரெடிகேட் என்றால் என்ன? எதை பற்றி பேசுகிறோமோ, அது என்ன செய்கிறது என்பதுதான் ப்ரெடிகேட். ப்ரெடிகேட் என்றால் அது அது வந்து நிர்ணயிப்பது, என்ன செய்கிறது. சப்ஜெக்ட் என்றால் எழுவாய். எழுவாய் எதை பற்றி பேசுகிறோம்? அப்போ டாக்ஸ் பார்க், நாய்கள் குறைக்கிறது. நாய்கள் என்பது எழுவாய், சப்ஜெக்ட். எதை பற்றி பேசுகிறோம்? நாய்களை பற்றி. நாய்கள் என்ன செய்கிறது? பார்க், குறைக்கிறது. குறைக்கிறது என்பது ப்ரெடிகேட். The sun gives light, சூரியன் ஒளியை கொடுக்கிறான். சூரியன் என்பது எழுவாய், சப்ஜெக்ட். கொடுக்கிறான் வெளிச்சத்தை என்பது ப்ரெடிகேட். அது என்ன செய்கிறது? ஆக எதை பற்றி பேசுகிறோம்? சூரியன். அந்த சூரியன் என்ன செய்கிறது? ஒளியை கொடுக்கிறது. அது ப்ரெடிகேட்டாக வருகிறது. த சைல்டு இஸ் டெட், குழந்தை செத்துறதாக இருக்கிறது. யாரை பற்றி பேசுகிறோம்? குழந்தை இஸ் டெட். ரெண்டு வார்த்தைகள் வருகிறது ப்ரெடிகேட்ல. குழந்தை சாகப்பட்டு இருக்கிறது. த பாய்ஸ் மேட் ராமா கேப்டன். இந்த பையனுங்க ராமாவை உருவாக்குனாங்க, என்னவாக? கேப்டனாக. ஆக பையன்கள் என்பது எழுவாய், அதை பற்றி பேசுகிறோம். மே டிராமா கேப்டன், இது ப்ரெடிகேட். மூன்று வார்த்தைகளாக வருகிறது. இதில் மூன்று வார்த்தைகளில் மேடு வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை. மை ஃபாதர் கேவ் மீ எ வாட்ச், என் தந்தையார் எனக்கு ஒரு கடிகாரம் கொடுத்தார். மை ஃபாதர், எங்கப்பா, இது சப்ஜெக்ட் எழுவாய். கேவ் மீ எ வாட்ச், எனக்கு ஒரு கடிகாரம் கொடுத்தார். இது கேவ் தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. இந்த மீ வாட்ச், இது ப்ரெடிகேட். மூன்று நான்கு வார்த்தைகளாக வருகிறது. இதில் வேர்பு இருக்கிறது, ஆப்ஜெக்ட் இருக்கிறது. த ஃப்ளேம்ஸ், அந்த நெருப்பு ஜுவாலைகள், ஸ்ப்ரெட் எவ்ரிவேர், அனைத்து இடத்திலும் பரவியது. இந்த ஸ்ப்ரெட் தான் முக்கியமான வார்த்தை. ஸோ இது ப்ரெடிகேட், ஸ்ப்ரெட் எவ்ரிவேர். த ஃப்ளேம் ஸ்ப்ரெட் இன் எவ்ரி டைரக்ஷன், நெருப்புகள் அனைத்து இடத்திலும் பரவியது. அது ஃப்ளேம்ஸ் என்பது தான் சப்ஜெக்ட். ப்ரெடிகேட் என்பது ஸ்ப்ரெட் இன் எவ்ரி டைரக்ஷன், அனைத்து இடத்திலும் பரவியது. த ஹவர் டு ப்ரிப்பேர் லெசன்ஸ் ஹஸ் அரைவ்ட், பாடங்களை தயார் செய்யக்கூடிய நேரம் வந்து விட்டது. பாருங்க, சப்ஜெக்ட் வந்து நாலஞ்சு வார்த்தைகள் வருகிறது. எழுவாய், எதை பற்றி பேசுகிறோமோ அது நாலஞ்சு வார்த்தைகளாக வருகிறது. ஆஸ் அரைவ், நேரம் வந்து விட்டது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, த சப்ஜெக்ட் இனோஸ் த பர்சன் ஆர் ஐ திங். சப்ஜெக்ட் எழுவாய் என்பது ஒரு மனிதன் அல்லது பொருள். அபவுட் விச் சம்திங் இஸ் செட், அதை பற்றி என்ன சொல்கிறோமோ என்பது தான் சப்ஜெக்ட். த ப்ரெடிகேட் இஸ் வாட் இஸ் செட் அபவுட் த பர்சன் ஆர் திங் டினோட்டட் பை த சப்ஜெக்ட். ப்ரெடிகேட் என்பது என்ன? அந்த எழுவாய், சப்ஜெக்ட் என்ன செய்கிறது என்பது தான் ப்ரெடிகேட். வி சி தட் த சப்ஜெக்ட் மே கன்சிஸ்ட் ஆஃப் ஒன் வேர்ட் ஆர் செவரல் வேர்ட். சப்ஜெக்ட் எழுவாய்
என்பது ஒரு வார்த்தை அல்லது பல வார்த்தைகள் இருக்கும். As in sentence 1, the subject consists of one word with the noun dogs. In a sentence 8, the subject consists of five words of which the most important word is the noun ava. இந்த சென்டென்ஸ் 1ல பாத்தீங்கன்னா dogs bark, எழுவாய் ஒன்று தான் இருக்கிறது. இந்த சென்டென்ஸ் 8ல பாருங்க the how to prepare lessons, இந்த சப்ஜெக்ட் வந்து அஞ்சு வார்த்தைகள் இருக்கிறது. இதுல ஹவர் தான் ரொம்ப முக்கியமானது. We also see that the predicate may consist of one or several words. Thus in sentence 1, the predicate consists of one word. The verb bark in sentence 5, the predicate consists of four words of which the essential verb is the verb. இங்க பாத்தீங்கன்னா இந்த சென்டென்ஸ் 1ல பாத்தீங்கன்னா bark னு எழுதியிருக்கு. Predicate 1 தான் இருக்கும். இது அஞ்சாவது வாக்கியத்துல பாருங்க my father gave me a watch. இந்த predicateல வந்து and 1 2 3 4 வார்த்தைகள் இருக்கு. இந்த நான்கு வார்த்தையில gave என்பது ரொம்ப முக்கியமான வார்த்தையாக இருக்கிறது. இந்த அடுத்து பயிற்சி ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. The cracking of geese, வாத்துக்களின் சத்தம் saved ரோம், ரோமை காப்பாற்றியது. வாத்துக்களினுடைய சத்தம் ரோமை காப்பாற்றியது. இதுல எது சப்ஜெக்ட்? வாத்துக்களினுடைய சத்தம். இது சப்ஜெக்டாக வருகிறது. காப்பாற்றியது ரோமை, அது பிரெடிகேட்டாக வருகிறது. ஸ்டோன் வால்ஸ் டு நாட் பிரிசன் மேக், கற்களால் செய்யப்படி கட்டப்படுகிற சுவர்கள் நம்மளை சிறைச்சாலை ஆக்கிவிடாது. ஸோ கற்களால் கற்கள் ஸ்டோன் வால் சப்ஜெக்டாக வருகிறது. கட்டப்பட்ட சிறைச்சாலை இது வந்து பிரெடிகேட்டாக வருகிறது. All matter is indestructible. அனைத்து பொருட்களும் அழிக்க முடியாதது. அனைத்து பொருட்களை பற்றி பேசுகிறீங்க, அதுதான் சப்ஜெக்ட். இஸ் இன்டிஸ்ட்ரக்டபிள், அழிக்கவே முடியாததாக இருக்கிறது. இது ப்ரெடிகேட்டாக இருக்கிறது. நோ மேன் கேன் சர்வ் டூ மாஸ்டர்ஸ், எந்த மனிதனும் ரெண்டு முதலாளிகளிடம் வேலை செய்ய முடியாது. எந்த மனிதனும் எழுவாய், அவன் ரெண்டு முதலாளி வேலைக்காரர்களிடம் வேலை செய்ய முடியாது. இது ப்ரெடிகேட்டாக இருக்கிறது. ஏ சிக் ரூம் ஷுட் பி வெல் ஏட், ஒரு காற்றடை ரூம் வந்து காற்று இல்லாத ரூம், அது காற்று போக்கு கொடுக்க வேண்டும். சப்ஜெக்ட் சிக் ரூம், ஒரு மோசமான அறை. ஷுட் பி வெல் ஏட், அதுக்கு காற்று வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். ப்ரெடிகேட். ஐ ஷாட் அன் ஏரோ இன் தேர், நான் ஒரு வில்லை அம்பை அந்த காற்றிலே விட்டேன். நான் என்பது எழுவாய், அந்த ஷார்ட் அண்ட் ஏரோ இன் த ஏர், அந்த காற்றிலே அம்பை விட்டேன் என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. ஏ பாக்கிங் சவுண்ட் த ஷெப்பர்ட் ஹியர்ஸ், ஒரு குறைக்கிற சத்தத்தை ஒரு மாடு மேய்ப்பவன், ஆடு மேய்ப்பவன் கேட்டான். ஆடு மேய்ப்பவன் கேட்டான் எழுவாய், என்ன கேட்டான்? ஒரு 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 குறைக்கிற சத்தத்தை. இது ப்ரெடிகேட்டாக வருகிறது. அப் வென் த பலூன், மேலே போச்சு பலூன். இங்கே பாருங்கள் சப்ஜெக்ட் பின்னாடி வருகிறது பலூன், ப்ரெடிகேட் முன்னாடி வருகிறது அப் வென்ட்டு. எழுவாய் பின்னாடி வருகிறது, சப்ஜெக்ட் முன்னாடி வருகிறது. த நேக்கட் எவ்ரி டே ஹீ கிளாட், தினமும் நிர்வாணமாக இருந்தவன் அன்னைக்கு மட்டும் உடை உடுத்தி கொண்டான். கிளாட் என்றால் உடை உடுத்தி கொண்டான். ஈ என்பது சப்ஜெக்ட், எழுவாய். கிளாட் தென் நேக்கட் எவ்ரிடே, இது வந்து ப்ரெடிகேட்டாக வருகிறது. இன் டு த ஸ்ட்ரீட் த பைப்பர் ஸ்டெப்ட், அந்த வாசிக்கக்கூடியவன் தெருவிலே நடந்தான். த பைப்பர் என்பது எழுவாய், ஸ்டெப்ட் இன் டு த ஸ்ட்ரீட் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. தெருவிலே நடந்தான், அது ப்ரெடிகேட்டாக வருகிறது. ஸ்வீட் ஆர் த யூசஸ் ஆஃப் அட்வர்சிட்டி, இனிமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவார்கள் யார்? மோசமான நபர்கள். ஸோ ஸ்வீட்ஹார் என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. யூசர்ஸ் ஆஃப் அட்வர்சிட்டி, அதை கெட்டவர்கள் பயன்படுத்தக்கூடிய, அது எழுவாயாக வருகிறது. ஸ்வீட்ஹார், இனிமையான வார்த்தைகளை, முலாம் பூசக்கூடிய வார்த்தைகளை பேசுவார்கள். டியர், அன்பான, ஜென்டில், மேன்மையான. நோபல், மிகவும் ஒரு மதிப்பு மிக்க. பேஷண்ட், நோயாளி. நெல், இத்தனை கொடுத்துருக்கோம் அடையாளங்கள். அவரது எழுவாயாக வருகிறது. வாஸ் டெட், செத்து போய்விட்டார். பிரெடிகேட். ஸோ நண்பர்களை, வாக்கியம் என்பது என்ன? கூட்டான வார்த்தைகளினுடைய கூட்டமைப்பு. வாக்கியம், வாக்கியம் என்பது என்ன? முழுமையான அர்த்தத்தை கொடுக்கிறது. வாக்கியம் என்பது என்ன? ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. எதை பற்றி பேசுகிறோமோ, அந்த மனிதனாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், அது என்ன செய்கிறதோ அது பிரெடிகேட். ஒரு சப்ஜெக்டும் பிரெடிகேட்டும் தான் வாக்கியம். அந்த சப்ஜெக்ட் வந்து பல வார்த்தைகள் இருக்கலாம், பிரெடிகேட் பல வார்த்தைகள் இருக்கலாம். சப்ஜெக்ட் ஒரு வார்த்தை இருக்கலாம், பிரெடிகேட் ஒரு வார்த்தை இருக்கலாம். சப்ஜெக்ட் முன்னாடி வரலாம், பிரெடிகேட் பின்னாடி வரலாம். பிரெடிகேட் முன்னாடி analysis of simple sentence. What do you mean by simple sentence, right? Modi goes to USA is a simple sentence. Mr. Modi, Prime Minister of India, goes to USA. Goes is the verb, right? Mr. Modi goes to USA. One idea is, you are telling an idea. What is a sentence?
A sentence gives a complete meaning. A sentence has a verb. A sentence has a subject. A sentence has a verb. A sentence has a subject and predicate. So, a analyzing of simple sentences means you're just analyzing. You're trying to find out what is a sentence is all about. When the subject of a sentence consists of several words. Subject. What is the subject? Modi, the Prime Minister of India, goes to America. Modi, the Prime Minister of India. See, the subject has the Modi, Prime Minister of India. Three, four words are there, isn't it? So, the subject, when it consists of many words or several words, there is always one word in it which is more important than the other words. Which is the most important word? Modi, the Prime Minister of India. Modi is the important word, right? The chief word in the complete subject is called the subject word. It is called the subject word. Modi, Prime Minister of India, goes to America. So, Modi becomes the chief word. It is the subject word. Thus, in a sentence, the little child tired of play is sleeping. Tired of play is sleeping. The little child tired of play is sleeping. So, which is the subject? The little child tired of play is sleeping. Is sleeping becomes a predicate. The little child, all the child is the main word, right? Focus word, subject word. And the little tired of play is all are called additional subject words, right? Additional words which are giving a quality to the child. The noun child is the subject word. You agree with this? Child is the subject word. The subject word is always a noun. The subject word should always be a noun. Mr. Modi, personal noun. It has to be in noun. Or a word or group of words that does the work of a noun as he tried his best. The rich are not always happy. Talking over much is a sign of vanity. To err is human. To find fault is easy. What do you mean by he tried his best? He tried his best. It's an idea, right? Subject is he. The rich are not always happy. The rich is the subject, right? Or not always happy becomes what? It is predicate. Talking over much is a sign of vanity. Talking too much is a waste. To err is human. To make mistake is human being's nature. To err is the subject, is human is the predicate. To find fault is easy. To find fault is the subject. To find fault is easy. Trying to find fault is easy. So here, in the complete subject, the subject word qualified by an adjective or adjective equivalent. Subject word is there. Then one adjective is given. A word or a group of words which does the work of an adverb is called an adverb equivalent. So adjective equivalent or an adverb equivalent comes with the subject. It is called enlargement. Enlargement means making the subject big. Making the subject word big. It is called attributes. Attributes means what? Giving, right? For example, new broom sweep clean. What do you mean by new broom sweep clean? You know broomstick for sweeping. New brooms sweep clean. Which is the subject? New brooms is the subject. What is the predicate? Sweep clean is the predicate. Here, which is the main word? Broom is the main word. New is an adjective. So, new is called an attribute. Able to understand? This is attribute. This is the noun. This is the attribute. This is the predicate. So, this new broom together becomes the subject. This is the subject word. Barking dogs seldom bite. What do you mean by barking dogs? Dogs which are barking. Seldom means what? Never. They don't do. Rarely. Bite means rarely bite. So, barking dogs is the subject. And dogs is the subject word. Barking is the attribute. It is the participle attribute. Seldom bite is the predicate. Hari's father is an engineer. Hari's father is an engineer. Which is the important word? Hari. So, this entire thing is subject. This is subject word. Is an engineer is a predicate. Hari's father is a attribute. My views are quite different. My views are quite different. So entire thing is subject and subject word is views is the subject word. My is an attribute. It is an adjective. Are quite different is predicate.
Firdausi, the poet, wrote the Shah Nama. Firdausi, his name is Firdausi, the poet, wrote the Shah Nama. So, entire thing is subject, and Firdausi is the subject word. The poet is a attribute. Wrote the Shah Nama becomes the predicate. A desire to excel is commendable. A desire means what? You have a lot of wish to do something. I want to be an IAS officer, IPS officer. This is a desire. So desire becomes desire. To excel means what? To win the IAS examination. A desire to excel is commendable. So is commendable is the predicate. A desire to excel becomes a subject. And which is the subject word? A desire is the subject word. To excel is an infinite which attributes to a desire, the noun. So to excel becomes an attribute. A stitch in time saves 9. What do you mean by a stitch in time saves 9? Your shirt is torn. If you stitch in right time, then no problem. If you don't stitch it, you leave it, then what happens? 9 places, you get all the holes, and it will be, you have to stitch 9 times more. So at correct time you are taking some remedial measures, something like, you know, you're not feeling well, you take a medicine immediately. If you don't take, then what happen? It will have lot of multi problems, right, as is go. So it stitching time is the subject. Saves 9 becomes the predicate. A stitch in time, a stitch becomes a subject word. In time is the attribute. Able to understand? See here, brooms, new brooms sweep clean. The sentence is new brooms sweep clean. So which is the subject here? Brooms is the subject. New is an adjective, right? New is an adjective. So it is an attribute, new brooms. So brooms, you are adding in subject only one word, subject word, that is brooms. New becomes an attribute, is an adjective. Sweep clean is the predicate, right? It is the predicate. Barking dog seldom bite. See, now we are doing the operation. Barking. It is the, what is barking is called? It is participle, present participle or participle. Dogs is the subject word. And seldom bite, it is the predicate. Hari's father is an engineer. So we are speaking about father, right? So the father is the subject word, not Hari, right? So Hari, father becomes the subject word. Hari's, so it is whose Hari's. So it is a Hari's possessive noun. Is an engineer is the predicate. So it is an attribute. My views are quite different. Views is the subject word. My, a pronoun. So it is an attribute. Are quite different is the predicate. Firdausi, the poet, wrote the Shah Nama. Firdausi is the subject word. The poet is the attribute. And wrote the Shah Nama becomes the predicate. Desire to excel is commendable. Desire is the subject word. To excel becomes the attribute. Is commendable is the predicate. Stitch in time saves 9. Stitch in time. So is the subject a stitch. In time is the attribute. Saves 9. Becomes the predicate. So a simple sentence is divided into subject and predicate. Subject may consist many words. In the subject many words, one word is the subject word. The other words which helps the subject word to give the meaning, it is called attributes. The attribute may be a participle like this. An attribute may be an adjective like new. An attribute may be like a possessive pronoun my. An attribute may be an infinite like to excel, right? It all adds the meaning to the subject. See, the attribute is an adjective. In the sentence 1, the attribute is an adjective. New is an adjective. In sentence 2, the attribute is a participle or participle adjective. Barking, singing doll, dancing boy speaking English. So all these becomes what? Present participle. So participle adjective. In sentence 3, the attribute is a noun in possessive genitive case. Sentence 3, Hari's. So possessing. Hari's pena. Hari's father. Hari's father. So it is a noun in possessive or genitive case. In 4th,
Attribute is a possessive adjective in sentence 4. My views, my car, my bungalow. So it is a possessive adjective. In sentence 5, the attribute is noun in opposition. In sentence 5, Firdausi, the poet. So it says about Firdausi. So noun in opposition. In sentence 6, the attribute to excel is a gerundial infinite. So to excel, to go, to come, to write, it's all infinite. So it is a infinite. In sentence 7, the attribute in time is a group of words doing the work of an adjective. In time, this is an adjective. So note, a or an and the articles, which is a definite article, which is indefinite article. The is a definite article. The boy, the car. A boy is an indefinite article. The is a definite article. A, an and the are attributes, but they are sometimes treated as the parts of subject or a word. Okay, in the following sentence, pick out the complete subject, then separate the subject word from its attributes. The boy, anxious to learn, worked hard. So which is the subject here? The boy, anxious to learn. This is the complete subject, right? Which is the predicate? Worked hard is the predicate, right? Worked hard is the predicate. Worked hard, it is the predicate. It is the predicate, right? Worked hard. So what is the attribute? Anxious to learn. Anxious is what? Anxious to learn. The boy, anxious to learn. So anxious become an adjective. To learn becomes an infinite. So adjective, infinite are attributing, giving extra strength to the noun subject word called the boy. The boy, anxious to learn, worked hard. Able to understand? What do you understand? A subject will be there. A sentence is divided into two. What is that? Subject and predicate. In the subject, the most important word is picked out. And you are adding some qualities to the subject. Right? That qualities are called attributes. That attributes may be, what are the attributes? May be an adjective, it may be an infinite, it may be an adverb, it may be an article. For example, the girl, she is the girl. The girl coming from, where are you coming from? Chengalpet. Girl coming from Chengalpet is a graduate. So which is the subject here? Subject, which is the subject? The girl coming from Chengalpet is the subject. Is a graduate, is a BE graduate, is a BE graduate becomes the predicate. So which is the main subject word? The girl coming from Chengalpet. Which is the subject word? The girl, right? Girl is the subject word. So what is the attribute? Is the girl coming from Chengalpet. So coming from Chengalpet, coming becomes a participle attribute. Chengalpet, it is also place attribute or adverb attribute. The girl, where is she coming from? She is coming from Chengalpet. So from Chengalpet, that is one adverb and one gerund. These are the attributes. Able to understand? Very good. Nanbargale, yes, America, Angelo Bagupulukku Varavekkiro. Analyze, Renan Martin Udi video 158. Analysis is central in RI with a simple sentence in a Sadhana Vakya Mindral in Uru Venichul Irkavendum Uru Sindhanai Kudichirai. பல வாக்கியங்கள்னா பல சிந்தனைகள், பல கருத்துக்கள், ஒரு சிந்தனை. உதாரணத்துக்கு என்ன சொல்கிறோம், ஒரு வாக்கியம் சொல்லுங்க பார்க்கலாம். அவன் சாப்பிட்றான் ராமா சாப்பிட்றான். ராமா வந்து எழுவாய், சாப்பிட்றான் வந்து வினைச்சொல். ஒரு மீனிங் கொடுத்துட்றோம். ராமா சாப்பிட்றான், ஒரு வாக்கியம். இந்த வாக்கியத்துக்கு என்ன வேணும்? ஒரு எழுவாய் வேணும், சப்ஜெக்ட் வேணும். சப்ஜெக்ட் ராமா. சாப்பிட்றான் என்பது ப்ரெடிகேட். அவன் என்ன செய்கிறாங்கிறது ப்ரெடிகேட். ஓகே, ராமா சாப்பிட்றான், ராமா சாப்பிட்றான் முடிஞ்சிருச்சு. ஆனால் ரெண்டு மூணு வார்த்தைக்கு வருது சப்ஜெக்டில். அயோத்தி ராமன் சாப்பிடுகிறான், அயோத்தியினுடைய ராமன் சாப்பிடுகிறான். இந்த ராமனுங்கிறது சப்ஜெக்ட், அயோத்தி ராமனுங்கிறது ஒட்டு மொத்தமாக சப்ஜெக்டாக வந்துடுது. சாப்பிட்றாருங்கிறது வினைச்சொல்லாக வருகிறது. அயோத்தியாவினுடைய ராமன், அப்போ இதில் முக்கியமான இது, முக்கியமான வார்த்தை ராமன் தான் முக்கியம். அயோத்தியினுடைய, அப்போ அயோத்தியினுடையன்னு சொல்லும்போது சொந்தம் கொண்டாடக்கூடிய, அயோத்தியா சொந்தம் கொண்டாடக்கூடிய ராமா. ஆக அயோத்தியா உடைய என்பது இந்த ராமாவை மிகைப்படுத்துகிறது, அலங்காரம் செய்கிறது, சேர்க்கிறது. அயோத்தியாவினுடைய ராமனும் சீதையினுடைய கணவனுமான ராமன் சாப்பிடுகிறான். இப்படி சொல்லிட்டான், சீதையினுடைய கணவன். இன்னொரு ஆட்ரிபியூட்,
ரைட்டா, அந்த சப்ஜெக்ட்டுக்கு பல ஆட்ரிபியூட்ஸும் வழங்கலாம், ஆனால் சப்ஜெக்ட்டுக்கு ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கிறது, அது ராமா தான். அயோத்தியாவினுடைய ராமனும் சீதையினுடைய கணவரும் சாப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லிக்கிற பொழுது, ஆக ஒட்டுமொத்தமாக அயோத்தியனுடைய ராமன் சீதையினுடைய கணவன் இதெல்லாமே சப்ஜெக்டாக வருகிறது. ஆனால் சப்ஜெக்டில் மூல வார்த்தை என்ன? ராமன். ராமனுக்கு என்னென்ன அடையாளங்கள் குடிக்கிறோம்? அயோத்தியாவுடைய சீதையினுடைய கணவன். அப்படி அலங்கார வார்த்தைகளை சொல்லிக்கிற பொழுது அந்த ராமன் முக்கியமான வார்த்தை. அயோத்தியாவினுடைய சொந்தம் கொண்டாடக்கூடிய, அல்லது பாடுகிற ராமன் சாப்பிடுகிறான், சிங்கிங் ராமா ஈட்ஸ், டான்சிங் ராமா ஈட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்படியெல்லாம் பல வகையாக அந்த வாக்கியத்துக்கு அடையாளங்கள், பெயர் சொல்லுக்கு அடையாளம் கொடுக்குறீங்க. வென் த சப்ஜெக்ட் ஆஃப் எ சென்டென்ஸ் கன்சிஸ்ட் ஆஃப் செவரல் வேர்ட்ஸ், அந்த எழுவாய் பல வார்த்தைகள் அடங்கி இருக்கிற பொழுது, தேர் இஸ் ஆல்வேஸ் ஒன் வேர்ட் இன் இட் விச் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் இன் த அதர் வேர்ட்ஸ். அந்த எழுவாயிலே மிக மிக முக்கியமான ஒரு மூல வார்த்தை இருக்கிறது. த சீஃப் வேர்ட் இன் த கம்ப்ளீட் சப்ஜெக்ட் இஸ் கால் த சப்ஜெக்ட் வேர்ட் ஆர் சிம்பிள் சப்ஜெக்ட். அந்த முக்கியமான வார்த்தையே சிம்பிள் சப்ஜெக்ட் என்று சொல்கிறோம். ராமா அதான் சிம்பிள் சப்ஜெக்ட். தஸ் இன் த சென்டென்ஸ் த லிட்டில் சைல்ட் ட்ரை டு ட்ரை டயர்ட் ஆஃப் பிளே ஸ்லீப்பிங். அந்த சின்ன குழந்தை சோர்வடைந்து விட்டது விளையாடி இப்போ தூங்கி கொண்டிருக்கிறது. ஆக இதில் எது முக்கியமான வார்த்தை? குழந்தை தானே. குழந்தை தான் சப்ஜெக்ட், குழந்தை தான் இதை பற்றி தான் பேசுகிறோம். அந்த குழந்தை என்ன எப்பேற்பட்ட குழந்தை? சின்ன குழந்தை. அது சின்ன என்பது பெயர் உரிச்சலாக வருகிறது. அந்த குழந்தையை கொஞ்சம் அடையாளப்படுத்துகிறது. டயர்ட் ஆஃப் பிளேன்னா சோர், விளையாடி சோர்வடைந்த குழந்தை. அப்போ விளையாடி சோர்வடைந்த குழந்தை, இதுவும் அந்த சப்ஜெக்ட் வார்த்தையான சைல்டுக்கு ஒரு அடையாளங்கள் கொடுக்கிறது. இஸ் ஸ்லீப்பிங்னா இப்பொழுது தூங்கி கொண்டிருக்கிறது. இஸ் ஸ்லீப்பிங் வந்து என்னது? ப்ரெடிகேட். ப்ரெடிகேட்ல என்ன வினைச்சொல் இருக்கிறது? ரைட்டா? ஓகே, த நவுன் சைல்டு இஸ் த சப்ஜெக்ட் வேர்டு. அந்த குழந்தை என்பது தான் எழுவாய் வார்த்தை. த சப்ஜெக்ட் வேர்டு இஸ் ஆல்வேஸ் எ நவுன். அந்த குழந்தை அது எப்பொழுதுமே பெயர் சொல்ல தான் இருக்கிறதா? அது வேர்ட் ஆர் குரூப் ஆஃப் வேர்ட் தட் டஸ் த ஒர்க் ஆஃப் எ நவுன். இந்த சைல்டு என்பது ஒரு வார்த்தை, அது எழுவாய் வேலையை செய்கிறது. இந்த சைல்டு என்பது பெயர் சொல், நவுன். ரைட்டா? நவுனாக வருகிறது. உதாரணத்துக்கு இது சப்ஜெக்ட் வேர்டு இஸ் ஆல்வேஸ் எ நவுன் ஆர் வேர்ட் ஆர் குரூப் ஆஃப் வேர்ட் தட் டஸ் த ஒர்க் ஆஃப் எ நவுன். உதாரணத்துக்கு ஈ ட்ரைட் இஸ் பெஸ்ட், ஈ ட்ரைட் இஸ் பெஸ்ட். இதில் எது சப்ஜெக்ட்? ஹீ தான். ரைட்டா? ஒரே வார்த்தை. ட்ரைட் இஸ் பெஸ்ட்டுங்கிறது என்ன? அந்த ஹீ என்ன செய்கிறது? தன்னால் முடிஞ்சதை வேலை செஞ்சது. ட்ரைட் இஸ் பெஸ்ட் என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. ஆக ஒரே வார்த்தையில் சப்ஜெக்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், த ரிச் ஆர் நாட் ஆல்வேஸ் ஹாப்பி. இங்கே ரெண்டு வார்த்தை இருக்குது. த ரிச், அந்த பணக்காரர்கள், ஆர் நாட் ஆல்வேஸ் ஹாப்பி. அந்த பணக்காரர்கள் ரெண்டு வார்த்தை வருகிறது சப்ஜெக்ட். இதில் ரிச் தான் அது. இந்த த வந்து அந்த என்று சொல்கிறார். இது அடையாளம் கொடுக்கிறது இந்த மூல வார்த்தையான ரிச் என்ற நவுனை. ஸோ ஆர் நாட் ஆல்வேஸ் ஹாப்பினா எப்பொழுதுமே அவங்க சந்தோஷமாக இருக்க மாட்டார்கள். இது வந்து ப்ரெடிகேட்டாக வருகிறது. Talking over much, ரொம்ப அதிகமா பேசுவது, இஸ் எ சைன் ஆஃப் வேனிட்டி. அது வந்து ஒரு பைத்தியக்கார நிலைமையை காண்பிக்கிறது. டாக்கிங் என்பது மூல வார்த்தையாக வருகிறது. இது சப்ஜெக்டாக வருது, ஏன்னா நவுன் வேர்டு இல்லை. இங்க ஜெரண்ட் தான் மெயினாக வர்றோம், போடுறோம். இஸ் எ சைன் ஆஃப் வேனிட்டி என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. டாக்கிங் ஓவர் மச் என்பது அதை எக்ஸ்ட்ரா, நீ அதை சேர்த்திக்கிற குவாலிட்டியை. டு எர்ரஸ் உமன், தவறு செய்வது மனித இயல்பாக இருக்கிறது. டு எர்ர, எர்ர என்பது மெயின் வார்த்தையாக இருக்கிறது. டு எர்ர என்று சொல்கிற பொழுது எச்சமாக வருகிறது, எச்ச சப்ஜெக்டாக வருது. இஸ் ஹியூமன் என்பது என்னதாக வருகிறது? ப்ரெடிகேட்டாக வருகிறது. டு ஃபைன் ஃபால்ட் இஸ் ஈஸி, குற்றம் கண்டுபிடிப்பது எளிமையானது. ஃபால்ட் என்பது மூல வார்த்தை, இது வந்து சப்ஜெக்ட். டு ஃபைண்ட் என்பது இன்ஃபினிட், கண்டுபிடி. குற்றம் கண்டுபிடிக்க, குற்றம் என்பது எழுவாயாக இருக்கிறது, சுலபமாக இருக்கிறது. சுலபமாக இஸ் ஈஸி என்பது ப்ரெடிகேட்டாக இருக்கிறது. ஃபால்ட் என்பது குற்றம். டூ குற்றம் கண்டுபிடிக்க, இந்த கண்டுபிடிக்க என்பது செய்ய என்ற எச்சம். இந்த செய்ய என்ற எச்சம் வந்து இந்த ஃபால்ட் என்ற பெயர் சொல்லை அது அடையாளம் காண்பிக்கிறது, பெயர் சொல்லோட கூட சேர்த்திக் கொள்கிறது. இஸ் ஈஸி என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. அந்த சப்ஜெக்ட் என்ன செய்கிறது? இந்த சப்ஜெக்ட்ல வந்து மூணு வார்த்தைகள் இருக்கிறது. இந்த மூணு வார்த்தையில மூணு வார்த்தை என்ன? அது ஃபால்ட்டு. இந்த டூ ஃபைண்டுங்கிறது அது அடையாளம் காண்பிக்கிறது. அதே போன்று ஹீ என்பது சப்ஜெக்ட், ட்ரைடு இஸ் பெஸ்ட்டு, இது இதெல்லாம் வந்து ப்ரெடிகேட்டு. த ரிச் ஆர் நாட் ஆல்வேஸ் ஹாப்பி, த ரிச் என்பது சப்ஜெக்ட்டு. ஆர் நாட் ஆல்வேஸ் ஹாப்பிங்கிறது ப்ரெடிகேட்டு. டாக்கிங் ஓவருங்கிறது சப்ஜெக்ட்டு. இஸ் எ சைன் ஆஃப் வேனிட்டி என்பது ப்ரெடிகேட்டு. டூ எர் சப்ஜெக்ட்டு. இஸ் ஹியூமன் என்பது ப்ரெடிகேட்டு. ப்ரெடிகேட்னா என்ன? எழுவாய் என்ன செய்கிறது? எழுவாய் என்பது சப்ஜெக்ட். இந்த கம்ப்ளீட் சப்ஜெக்ட், அந்த ஒட்டுமொத்தமான கம்ப்ளீட் சப்ஜெக்டில் த சப்ஜெக்ட் வேர்ட் குவாலிஃபைட் பை அன் அப்ஜெக்டிவ் ஆர் அப்ஜெக்டிவ் ஈக்குவலேண்ட். ஆக ஒரு எழுவாய் கூட ஒரு அப்ஜெக்டிவ் வருகிறது. நியூ பாய், நியூ கேர்ள் கேம் டு கிளாஸ். இதில் எது சப்ஜெக்ட்? கேர்ள் தானே. எப்பேற்பட்ட பொண்ணு? புதிய பொண்ணு.
கேம் டு கிளாஸ்னா வந்தாங்க வகுப்புக்கு. அந்த வந்தாங்க வகுப்புங்கிறது ப்ரெடிகேட். அந்த சப்ஜெக்ட் என்ன செய்யறது, அந்த புதிய பொண்ணு வகுப்புக்கு வந்தாங்க, வகுப்புக்கு வந்தாங்கிறது ப்ரெடிகேட். அதில் கேர்ளுங்கிறது வந்து பெண்ணு, கேர்ளுங்கிறது வந்து நவுனு. எப்பேற்பட்ட பொண்ணு, புதிய பொண்ணு. புதிய என்பது அப்ஜெக்டிவாக இருக்கிறது. ஸோ அப்ஜெக்டிவ் சப்ஜெக்ட் கூட சேர்த்து படிக்கிறது. குரூப் ஆஃப் வேர்ட் விச் தஸ் த ஒர்க் ஆஃப் அன் அட்வர்ப் இஸ் கால்ட் அன் அட்வர்ப் ஈக்குவலண்ட். ஆக சப்ஜெக்ட் ஈக்குவலண்ட்டு வரும், அட்வர்ப் வினையுறிச்சொல் ஈக்குவலண்ட்டு வரும். அது என்ன சொல்லுவேன், என்லார்ஜ்மெண்ட். என்லார்ஜ்மெண்ட்னா பெருசுபடுத்துவது, சப்ஜெக்டை பெருசுபடுத்துவது. அல்லது ஆட்ரிபியூட் என்றால் என்ன, வழங்குவது, சில குவாலிட்டிஸை வழங்குவது. அது ஆட்ரிபியூட். ஆட்ரிபியூட்னா வழங்குதல். உதாரணத்துக்கு நியூ ப்ரூம் ஸ்வீப், புதிய சீமார்கள், சீமார்கள் ஸ்வீப் கிளீன், நன்றாக சுத்தமாக துடைக்கிறது. இதில் எது சப்ஜெக்டு, ப்ரூம்ஸ் தான் சப்ஜெக்ட், ரைட்டா? சப்ஜெக்ட், சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா நியூ ப்ரூம்ஸ், இது ரெண்டும் தான் சப்ஜெக்ட். ஆனால் அதில் முக்கியமான வார்த்தை சப்ஜெக்ட் வேர்டு என்ன, ப்ரூம்ஸ். இதில் அப்ஜெக்டிவ் என்ன, நியூ. இந்த சப்ஜெக்ட் வேர்டில் நியூ என்பது ஆட்ரிபியூட்டு. இது இந்த சீமார், புதிய சீமார்கள், சீமார்கள் பெயர் சொல். புதிய என்பது அந்த சீமாருக்கு ஒரு அடையாளம் காண்பிக்கிறது. ஸ்வீப் கிளீன் என்றால் என்ன, சுத்தமாக துடைக்கிறது. இந்த சுத்தமாக துடைக்கிறது என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது, ரைட்டா? ஆக இது அப்ஜெக்டிவாக வருகிறது, நியூ. அதே போன்று பார்க்கிங் டாக் செல்டம் பைட், வருங்க. பார்க்கிங் டாக் செல்டம் பைட், குறைக்கிற நாய்கள் கடிக்காது. நாய்கள் என்பது பெயர் சொல், முக்கியமான வார்த்தை. குறைக்கிற என்பது இது பார்ட்டிசிபிளாக வருகிறது. ஐஎன்ஜி வந்தால் எச்சம், எச்சம். அந்த இந்த எச்சம் வந்து நாய்க்கு மிகைப்படுத்தி சொல்கிறது. செல்டம் பைட் என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. ஹரிஸ் ஃபாதர் இஸ் அன் இன்ஜினியர். இது யாரோட ஃபாதரை பற்றி சொன்னோம், ஃபாதர் தான் இன்ஜினியர். அப்போ ஃபாதர் தான் மூல வார்த்தை. அந்த ஃபாதர் வந்து சப்ஜெக்டாக போட்டுட்டோம். ஹரி உடைய, அப்போ ஹரி உடைய என்பது இது ரெண்டும் சேர்ந்து சப்ஜெக்டாக வருது. ஆக சொந்தம் கொண்டாடக்கூடிய, ஹரி உடைய சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒன்று வந்து விட்டது சப்ஜெக்டோட ஆட் பண்ணி. இஸ் அன் இன்ஜினியர் வந்து அது சப்ஜெக்ட் என்ன செய்கிறது என்று சொல்கிறது. மை வியூஸ் ஆர் குவைட் டிஃப்ரெண்ட், என்னுடைய கண்ணோட்டங்கள் வித்தியாசமாக இருக்கிறது. வித்யா கண்ணோட்டங்கள் என்பது சப்ஜெக்டாக வருகிறது. என்னுடைய என்பது சொல்ல சொந்தம் கொண்டாடக்கூடிய பிரதிவேச்சலாக வருகிறது. இது ஆட்ரிபியூட்டாக வருகிறது. எழுவாய்க்கு இஸ் அன் இன்ஜினியர் என்பது ஆப்ஜெக்டாக வருகிறது. ஓகே, சாரி, ஆர் குவைட் டிஃப்ரெண்ட் என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. ஃபிர்தௌசி, ஃபிர்தௌசிங்கிற ஒருத்தர் இருக்கார், கவிஞர். ரோத் த ஷா நமாஸ், ஷா நமாஸ் என்ற ஒரு புஸ்தகத்தை எழுதினார். அப்போ ஃபிர்தௌசி என்பது எழுவாய், அவர் என்னவாக இருக்கிறார், பாயட்டாக இருக்கிறார். ஆக இந்த சப்ஜெக்டை பற்றி சொல்லக்கூடியது, அவர் என்ன தகுதி அதை சொல்லுகிறோம். அப்போசிஷன், நவுன் இன் அப்போசிஷன் சொல்லுவோம். அதை பாயட்டுங்கிறோம். அது ப்ரெடிகேட் என்ன செய்கிறது, ரோத் த ஷா நமாஸ் எழுதினார். ஏ டிசைர் டு எக்ஸல் இஸ் கமெண்டபிள். டிசைர்னா பேராசை. ஏ டு எக்ஸல் என்றால் என்ன, ஜெயிக்க. இஸ் கமெண்டபிள் என்றால் என்ன, பாராட்டக்கூடியதாக இருக்கிறது. ஏ டிசைர் டு எக்ஸல் வந்து சப்ஜெக்டாக இருக்கிறது. இதில் எது சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா, சப்ஜெக்ட் வேர்டுன்னு பார்த்தீங்கன்னா டிசைர், பேராசை. டு எக்ஸல்னா ஜெயிக்க, அது செய்ய என்ற இச்சமாக வருகிறது. இஸ் கமெண்டபிள் என்று சொல்லக்கூடியது பாராட்டக்கூடியதாக இருக்கிறது, அது ப்ரெடிகேட்டாக இருக்கிறது. ஸோ இந்த 2XL ங்கிறது செய்ய என்ற எச்சம். அடுத்து ஸ்டிச்சிங் டைம் ஸ்லேவ்ஸ் 9. ஒரு கரசரியான நேரத்தில் அந்த ஓட்ட ஓட்டத்தை, அந்த தையல்களை எல்லாம் தைப்பது என்பது 9 தையல்களை மிச்சப்படுத்துவது போல என்று வருகிற பொழுது, இது முக்கியமான வார்த்தை ஸ்டிச். அது நவுனாக, நவுன் சப்ஜெக்டாக வருகிறோம், சப்ஜெக்ட் வேர்டாக வருகிறோம். இன் டைம் என்பது அப்ஜெக்டிவாக வருகிறது, பெயர் உருச்சொல்லாக வருகிறது. சேவ்ஸ் 9 என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. ஸோ இந்த முதல் வாக்கியத்தில் ப்ரூம்ஸ், நியூ என்பது அப்ஜெக்டிவாக வருகிறது, நியூ. அதை ஆட்ரிபியூட்னா வழங்குவது. அப்போ சப்ஜெக்டுக்கு எழுவாய்க்கு ஒரு பெயர் சொல் ஆட்ரிபியூட்டாக வருது. அடுத்து பார்ட்டிசிபிள், ரெண்டாவது வாக்கியத்தை பாருங்கள், பார்க்கிங். அது பார்க்கிங் என்றது பார்ட்டிசிபிள், எச்சம். அது ஆட்ரிபியூட்டாக வருகிறது நவுனுக்கு. மூன்றாவதுல பார்த்தீங்கன்னா பொசசிவ், சொந்தம் கொண்டாடக்கூடிய, அரி உடைய. ஸோ இது வந்து பொசசிவ் அல்லது ஜெனிட்டிவ் என்று சொல்வோம். ஜெனிட்டிவ் என்றால் சொந்தம் கொண்டாடக்கூடிய, என்னுடைய, எங்கள் அப்பாவுடைய, எங்கள் அம்மாவுடைய, என் தாத்தாவுடைய, இந்தியாவுடைய, உலகத்தினுடைய, மோடியுடைய, இதெல்லாம் பொசசிவ்னு சொல்லுவோம். அது வந்து நவுன் கூட ஆட் பண்ணிருந்தமை. அடுத்தது ஃபிர்தௌசி த பாயட், இது நவுன் இன் ஆப்போசிஷன். உதாரணத்துக்கு மோடின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொல்கிறோம், அதுதான் நவுன் இன் ஆப்போசிஷன் சொல்லுவோம். ஒருத்தர் சொல்லிட்டு அவரை பதவியை சொல்லிக்கிற பொழுது அது இந்த ஆட்ரிபியூட்டாக விளக்குகிறது. அடுத்தது எ டிசையர் டு எக்ஸல் இஸ் கமெண்டபிள். இந்த 2XL என்பது ஒரு பேராசை, ஜெயிக்க, அது பாராட்டக்கூடியது. 2XL என்று சொல்லக்கூடியது ஆட்ரிபியூட்டாக வருகிறது. இது இன்ஃபினிட் செய்யன்ற எச்சமாக வருகிறது. ஏழாவது ஸ்டிச்சின் டைம் சேவ் 9. இன் டைம் என்பது பெயர் உச்சலாக வருகிறது. இஸ் குரூப் ஆஃப் டூயிங் த ஒர்க் ஆஃப் அன் அப்ஜெக்டிவ். அடுத்தது ஏனா ஒரு, ஆன்னா ஓர், த
அதனா அந்த இவைகளும் அட்ரிபியூட்டாக பெயர் சொல்லுக்கு வழங்கக்கூடியதாக வருகிறது. பட் தே ஆர் சம்டைம் ட்ரீட்டட் அஸ் த பார்ட்ஸ் ஆஃப் த சப்ஜெக்ட் வேர்ட். சில டைம் என்னன்னு சொல்லலாம், ஏ பாய்னு சொல்கிறோம், அந்த ஏ தனியாக நம்ம எடுக்கிறதுல ஏ பாய் ஒரு பையன் அப்படின்னு நம்ம ஒட்டுமொத்தம்லாம் ஒருங்கிறது கூட ஒரு ஆட்ரிபியூட், ஒரு வழங்குதல், ஒரு பையன் பரவாயில்ல. இந்த ஃபாலோயிங் சென்டென்ஸ் ஸ்பீக் அவுட் த கம்ப்ளீட் சப்ஜெக்ட் இன் செப்பரேட் சப்ஜெக்ட் வேர்ட் ஃப்ரம் இட்ஸ். இந்த வாக்கியம் த பாய் ஒரு பையன், ஆன்ஷியஸ் டு லேர்ன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தீவிர வெறி. ஆன்ஷியஸ் என்றால் என்ன? தீவிர ஆசை. ஒர்க் டாட் கடினமாக உழைத்தான். ஆக ஐ ஆன்ஷியஸ் டு லேர்ன், இது ஒட்டுமொத்தமாக எழுவாயாக வருகிறது, சப்ஜெக்டாக வருகிறது. ஒர்க் டாட் என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது, இது சப்ஜெக்ட் இது ப்ரெடிகேட். இந்த சப்ஜெக்ட்ல இந்த பாய் அந்த பையனை பத்தி ஒரு எக்ஸ்ட்ரா சொல்றோம், என்ன ஆர்வமாக இருக்கிறான், எதுக்கு கற்றுக்கொள்ள. இந்த ஆர்வமாக என்று சொல்லக்கூடியது கற்றுக்கொள்ள என்பது ஆட்ரிபியூட், இது ஒட்டுமொத்தமாக ஆட்ரிபியூட், முக்கியமான வார்த்தை பாய். ஸோ இந்த ஆன்ஷியஸ் என்பது அப்ஜெக்டிவாக வருகிறது, டூ லேர்ன் என்பது எச்சமாக வருகிறது. ஸோ ஒரு பெயரொரு சொல்லும் ஒரு எச்சமும் அந்த பெயர் சொல்லுடன் சேர்ந்து அந்த பெயர் சொல்லுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்குது, ரைட்டா? ஹோப் யூ ஆர் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட். ஆர் யூ கிளியர்? ஸோ நண்பர்களே, என்ன நம்ம கற்றுக்கிட்டோம்? வாக்கியம் வாக்கியம் ரெண்டாக பிரிக்கப்படுகிறது, எழுவாய், சப்ஜெக்ட், ப்ரெடிகேட். இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு வார்த்தை இருக்கும் அல்லது பல வார்த்தைகள் இருக்கும். அந்த சப்ஜெக்டில் பல வார்த்தை இருந்துட்டு அதில் ஒரு வார்த்தை முக்கியமான வார்த்தை எடுத்துக்கிறீங்க. அது இப்போ ஒரு ராமாவாக இருக்கலாம், ராணியாக இருக்கலாம், டாகாக இருக்கலாம், சென்னையாக இருக்கலாம். அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தகவல்கள் அந்த எழுவாய்க்கு கொடுக்கறத ஆட்ரிபியூட்ஸும் சொல்கிறோம், வழங்குதல்னு சொல்லுவோம் அந்த சப்ஜெக்ட்டுக்கு. அந்த ஆட்ரிபியூட்ஸ் என்னவாக இருக்கும்? பெயர் சொல்லாக பெயரொரு சொல்லாக இருக்கும், பெயரொரு சொல்லாக அப்ஜெக்டிவாக இருக்கும், இன்ஃபினிட்டாக இருக்கும், இன்ஃபினிட்னு டு கோ டு கம் அந்த மாதிரி இருக்கும், அல்லது ஜெரண்டாக இருக்கும், ஈட்டிங் ஸ்லீப்பிங் டாக்கிங் அதெல்லாம் சேர்த்துருவோம், அல்லது சொந்தம் கொண்டாடியதாக இருக்கும், மை ஃபாதர் மையங்கிறதா இருக்கும், இல்லை ராமாஸ் ஃபாதர்னு சொல்கிறோம், ராமாவுடைய அந்த மாதிரி சொந்தம் கொண்டாடக்கூடியதாக இருக்கும். இந்த சென்டென்ஸ் ஆப்ரேஷன் ரொம்ப முக்கியம். அந்த வாக்கியத்தினுடைய ஆராய்ச்சி, ஒவ்வொரு பாகமும் என்ன என்று தெரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். ஹோப் யூ ஆர் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட். ஆர் யூ கிளியர்? தேங்க் யூ வெரி மச். Dear friends, welcome to AS American English Center. Renan Martin book. We have come here to the video number 159. Analyzing. Analyzing means what? Finding out the sentences. So, what is a sentence? Sentence consists of a subject and predicate. What is a sentence? Group of words which gives a meaning, which has a subject and predicate. Subject may be one word, subject may be two words, predicate may be two or more words. So subject and predicate joining together, it is a sentence, right? In the subject there may be a main word and there are attributes for the subject. It may be a gerund, it may be a participle, it may be an infinite, it may be an adjective, right? See, for example, pick out the complete subject then separate subject word from its attributes. Now you are doing a sentence operation. What is this? A burnt child dreads the fire. What do you mean by a burnt child dreads the fire? A child, a baby, 2 years or 3 years, if it puts the hand in the fire, it gets burned. So it will be always scared about the fire, right? So a burnt child dreads the fire. Which is the subject here? A burnt child, right? A burnt child. See, entire thing is a subject. Burnt child. Three words are there. A burnt child. What is the predicate? Dreads the fire. It is the predicate. Subject is a burnt child. Dreads the fire is the predicate. Now, a burnt child is the complete subject. Two words are there. Two words are there. Burn child, right? Two words are there, burn child. So the child is the subject word. The important word is subject. Burnt, a burnt becomes its attribute. What type of child is it? A burnt child. So a burnt is the attribute. So subject word is a burnt child. Words. Which is the main word in a subject? Child is the main word, subject word. And what are the qualities you are adding for the child? A burnt. So a burnt becomes an adjective. So a burnt becomes its attribute. Right? Able to understand? Dreads the fire becomes the predicate. So what is the subject here? A burnt child. What is the subject word? Child is the subject word. What is the attribute? A burnt is the attribute. Attribute means meaning, adding quality, adding meaning. Birds of a feather flock together. What do you mean by the sentence? Birds of a feather, birds of a same feather, birds of
a feather flock together. If you are you go to North India or you go to a college, you are in the hostel, maybe in America, all the Tamils you can find, all the Tamilian speaking people, they join together and be together. Malayalis, they'll be together. Telugus, they be together. So the people of same type, they be together. Birds of a feather flock together. So which is the subject and which is the predicate? Birds of a feather is the subject. Flock together is the predicate. Birds of a feather, it is the subject, complete subject. Which is the subject word? Important word. Bird is the subject word. What are the attributes? Adding the quality of a feather, it is the attribute, adding more meaning to the subject word birds. So birds of a feather means what? Birds of the same feather. So people of same type flock together, they join together. The attempt to scale the fort was an utter failure. The attempt means what? The trials, you are trying to do something. To scale the fort means what? To climb the wall of the fortress. Was an utter failure. It's a total failure. So what is the subject here? The attempt to scale the fort. It is a total subject. Was an utter failure is the predicate, right? Subject and predicate. Sentence is divided into two, subject and predicate. So what is the subject word? See, attempt to scale for to the port is a complete subject. What is the main word? Attempt is the subject word. What are the words which are attributing to the subject word? The, to scale the foot. To scale the foot, and the becomes the attributes, right? Attribute of the subject. Next, coming here. The days of our youth are days of glory. The days of our youth are the days of our glory. See, I am old. I am thinking when I was young, it was so glorious. So, the days of our youth becomes the subject. Are the days of glory becomes the predicate, right? So the total subject of the words are the days of our youth. This is the complete subject. Which is the main subject word? Here, days is the subject word. What are the words which are attributing to the subject? The is one article of our youth. It adds more meaning to the subject word days. Its attributes it is called. Ill habits gather by unseen. Ill habits means what? All type of bad things, bad thought, bad habits. Gather means you get. By unseen means what? You don't know where it is coming, but everything will come. Alright? So, ill habits, bad habits, gather. They all come. By unseen means you don't know where it is coming from. So, ill habits gather. Ill habits become subject. Gather by unseen becomes predicate. So all ill habits becomes the subject. It is a complete subject. Habits is the main subject word. Main subject word. Ill becomes its attribute. Ill is adding a quality to the subject word habits. So ill is its attributes. The dog seizing the man, catching the man by the collar. The dog caught the man by the collar, dragged him out, pulled him out. So what is the subject word? Subject. What is the subject? The dog seizing the man by the collar. It is the subject. What is the predicate? Dragged him out is the predicate. What the subject does is called predicate. What is the subject? The dog seizing the man by the collar is the complete subject. Which is the main word here? Dog, right? Dog is the subject word. What are the attributes? There is an attribute, that particular dog. Seizing the man by the collar becomes an attribute, right? Seizing by the collar, it is adding more value to the subject word, the dog. The streets of some of our cities are noted for their crookedness. See, Chennai, the streets in our Chennai of our cities are noted, are very distinguished for their crookedness means what? Not proper. Some will be going here and there, somewhere you have holes. So, what is the subject? The streets of some of our cities is the subject. Are noted for their crookedness becomes the predicate. So, which is the subject here?
The streets of some of our cities is the entire subject, complete subject. Which is the subject word here? Streets is the subject word. And what are the attributes adding the meaning to the subject? The is added. Some of our cities, these are called attributes, adding value to the subject. A house divided against itself cannot stand. What do you mean by that? In your house, 10 of them are there, right? Joint family. Everybody are together. So no problem. No fight. If all are separated, what happens? Opposition party will come and capture you, isn't it? When you are not united, then what happens? Opposite or enemies or whoever it is, they don't like, they come and divide you. So a house divided, divided against itself cannot stand. So what is the subject? A house divided against itself. Yes, a house divided against itself is the subject. Cannot stand is the predicate. So a house divided against itself is the complete subject. Which is the main subject word? House is the subject word. What are the attributes you are adding to the subject? Subject word. A is added. A is a definite article or indefinite article? Indefinite article. Divided against itself is the quality you are adding to the house. So next is, deceived by his friends, he lost all his wealth. Deceived by, what do you mean by deceived? Cheated. Who cheated? By his friends. So he was cheated by his friends, is the passive voice. Cheated by his friends, he lost all his hopes, he lost every hope, right? So which is the subject here? Deceived by his friends, he is the subject. Total, this is the entire thing is a subject. Subject. Lost all his hopes becomes the predicate. What the subject does is a predicate. Your subject has how many words? 1, 2, 3, 4, 5 words are there. 5 words are there. Deceived by his friends, he. Which is the subject main important word? He is the main important word, subject word. What are the qualities you are adding to the he? Deceived by his friends. It is the attributes. Attributes are giving more information about the subject word. The man carrying a hose is a gardener. Hose means what? You know, hose, carrying hose, pipe to pour water. Hose. A gardener, a man carrying a hose is a gardener. So what is the subject here? The man carrying a hose is the subject. Is a gardener is a predicate, right? So one man carrying a hose is the complete subject. Which is the main subject word? Man or hose? Man becomes the subject, main subject. So what is the words? What are the words which add attributes? Carrying a hose, it is the attributes, right? One man's meal is another man's poison. How is it possible? One man's meal. I am taking idli, 5 idli. How can it be your poison for you? How can it be poison? Okay, this is a philosophical speech. One man's meal is the subject. Is another man's poison is the predicate, right? So one man's meal is the subject. So which is that thing which you are speaking? We are speaking about man or meal? Meal. Meal is the important word. So meal is the subject word. So what is that attribution? One man's meal. So one man's becomes attribute. One man is possessing. Possessive word. Right? So next is, my days among the dead are past. My days among the dead are past. So my days among the dead is the subject. Our past is the predicate. My days among the dead is the complete subject. So what is the main subject word? Days is the main subject word. What are the attributes you are adding to the subject? My you are adding. Among the dead. These are the attributes. With his white hair unbonneted. Unbonneted means what? He has white hair, right? Gray hair, white hair. What is gray hair and what is white hair? Gray hair is a mixture of black and white. White hair means everything is pure white. Mr. Modi has white hair, right? Gray hair means white and black mixed. Some people dye their hair. I never dye my hair. So black hair, gray hair, white hair, red hair. What do you call a red-haired girl? Blonde. A black-haired girl? Brunette. So with this white hair unbonneted, what do you mean by unbonneted? Bonnet means what? Unbonneted means what? Putting cap, you're taking the cap, unbonneting. The stout old sheriff comes. So what is the subject here?
With his white hair unbonneted, the stout old sheriff comes. The stout old sheriff is the subject, complete subject. Comes with his white hair unbonneted, becomes the, what is this? Predicate. These are predicates. The stout old sheriff is the complete subject. Which is the subject word? Sheriff is the subject word. The stout old, the old man. So it is an attribute. We have seen that the predicate may consist of one word or several words. See, the predicate has one word or many words. Like, what is that? See, the predicate. What is the predicate here? With this white hair. Comes, sheriff comes, so many words are there. We have seen that the predicate may consist of one word or several words. When the predicate consists of one word, that word is always a verb. Rama goes, which is the subject, which is the predicate. Rama is the subject, goes is the predicate. He speaks, which is the subject, which is the predicate. He is the subject, speaks is the predicate. One word means definitely it will be a verb. Because we cannot say anything without saying word, that is a verb. Verb is necessary. Only one word is the predicate. This should be the verb. When the predicate consists of several words, and the predicate has lot of words, like sheriff comes, lot of verbs, the essential word in the predicate is always a verb. In the subject, main word you are taking. In the predicate, you are also taking. The essential word in the predicate is sometimes called predicate word, right? Subject word, predicate word. Subject, you have many words. See, a burnt child reads the fire. The subject may be many words, but the subject word is child. Like that predicate, you have many words. Like, stout old sheriff comes with this, sheriff comes with this white hair unbonneted. The comes is the predicate word. Hope you are able to get it. Are you clear? எஸ் நன்றிகளை ஏஸ் அமெரிக்க ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கும் ரென்னன் மார்ட்டின் புக் வீடியோ நம்பர் 159 அனலைசிங் என்றால் என்ன ஆராய்வது சென்டென்ஸா ஆப்ரேட் பண்ணுவது சென்டென்ஸா அறுவை சிகிச்சை செய்வது ஒரு வாக்கியம் என்பது என்ன ஒரு வாக்கியம் என்பது ஒரு எழுவாய் சப்ஜெக்ட் யார் என்ன செய்கிறார்கள் ராமா சென்னை வருகிறான் ராமா கம்ஸ் டு சென்னை ஆக எது எழுவாய் எதை பற்றி பேசுகிறோம் ராமாவை பற்றி சொல்கிறோம் அவர் என்ன செய்கிறார் சென்னைக்கு வருகிறார் கம்ஸ் டு சென்னை அந்த கம்ஸ் டு சென்னை என்பது பிரெடிகேட் அந்த எழுவாய் என்ன செய்கிறது என்பதுதான் பிரெடிகேட் ரைட்டா ஆக ராமா சென்னை வருகிறார் சீதையினுடைய கணவன் ராமா சென்னை வருகிறார் சீதையினுடைய கணவர் ராமா சென்னை வருகிறார் ஆக சப்ஜெக்ட் என்ன சீதையினுடைய கணவர் ராமா ஒட்டுமொத்தமாக வருகிறது அதுல முக்கியமான வார்த்தை என்ன ராமர் ஆக சீதையினுடைய கணவர் என்பது அந்த ராமருக்கு ஒரு அடையாளத்தை காண்பிக்கக்கூடியதாக வருகிறது ரைட்டா சென்னை வருகிறார் ஆக சப்ஜெக்ட் என்பது என்ன பல வார்த்தைகள் இருக்கும் சென்னை வருகிறார் கம்ஸ் டு சென்னை ஆக பிரெடிகேட் என்பது பாருங்க ஒரே வார்த்தை இல்லை கம்ஸ் டு சென்னைன்னு ரெண்டு மூணு வார்த்தைக்கு வருகிறது அதில் முக்கியமான பிரெடிகேட் வார்த்தை என்ன வினைச்சொல் கம்ஸ் பின்னாடி இருக்கிற வார்த்தைகள் அதுக்கு அர்த்தம் கொடுக்கிறது அது சப்ஜெக்டுக்கு அர்த்தம் கொடுக்கிறது சப்ஜெக்ட் வேர்டு என்றாலே ராமாவுக்கு அர்த்தம் கொடுக்கிறது ஆட்ரிபியூட்டு வெர்ப் அந்த ப்ரெடிகேட்டில் பின்னாடி வரக்கூடிய அந்த சப்ஜெக்ட் என்ன செய்கிறதோ அதில் ஒரு வினைச்சொல் எடுத்து அந்த வினைச்சொல்லுக்கு சென்னை வருகிறார் வருகிறார் சென்னை அந்த சென்னை என்பது ஆட்ரிபியூட் ப்ரெடிகேட் ஆட்ரிபியூட் என்று சொல்கிறோம் உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பிக்அப் த கம்ப்ளீட் சப்ஜெக்ட் தென் செப்பரேட் சப்ஜெக்ட் வேர்ட் ஃப்ரம் இட்ஸ் ஆட்ரிபியூட்ஸ் இங்கே எ பேர்ன் சைல்ட் ட்ரெட்ஸ் ஃபயர் பேர்ன் சைல்டு என்றால் என்ன சுடுபட்ட குழந்தை பேர்ன்ட் என்றால் என்ன சுடப்பட்ட அதாவது கையில் வந்து சூட்ட அனுபவித்த குழந்தை ட்ரெட்ஸ் என்றால் என்ன அச்சப்படுகிறது நெருப்பை கண்டு இது எது சப்ஜெக்டு சார் சுடப்பட்ட குழந்தை சுட்ட குழந்தை அதாவது சூடு வாங்கிய குழந்தை சூடு வாங்கிய குழந்தை அச்சப்படுகிறது நெருப்பை கண்டு சூடு வாங்கிக்கிற குழந்தை இதில் சூடு வாங்கிக்கிற குழந்தை எழுவாய் அச்சப்படுகிறது நெருப்பை பார்த்து இது ப்ரெடிகேட் அந்த சப்ஜெக்ட் என்ன செய்கிறது இந்த சப்ஜெக்ட் வந்து மூன்று வார்த்தைகளாக வருகிறது ஏ பேர்ன் சைல்டு ஆக இதில் முக்கியமான சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை அந்த குழந்தைக்கு அடையாளங்கள் கொடுக்கக்கூடியது ஏ பேர்ன் சைல்டு ஏ பேர்ன்ட் என்பது அந்த சூடு வாங்கிய குழந்தை தான் சப்ஜெக்ட் வேர்டு சூடு வாங்கியங்கிறது அந்த குழந்தை சப்ஜெக்டை பற்றி கொஞ்சம் நீங்கள் அடையாளங்கள் காண்பிக்கிறீர்கள் பேர்ட்ஸ் ஆஃப் எ ஃபெதர் ஃப்ளாக் டுகெதர் ஒரே இனத்து பறவைகள் ஒன்றாக இருக்கும்
ரைட்டா பிரிஞ்சு போகாது. ஆக எழுவா என்ன, ஒன்றாக இருக்க அத ஒரு இனத்து பறவைகள், ஒரு இனத்து பறவைகள் அது கம்ப்ளீட் சப்ஜெக்டாக வருகிறது. அந்த ஒரு இனத்து பறவைகள்ல எது முக்கியமான வார்த்தை, பறவைகள், பேர்ட்ஸ். அந்த ஒரு இனம் என்பது ஆஃப் எ ஃபெதர், ஒரே வகையான இனம் என்பது ஆட்ரிபியூட்ஸ் என்றால் என்ன, அதுக்கு குவாலிட்டி வழங்குகிறோம். ஆக இது முக்கியமான வேர்டு பேர்ட்ஸ். இந்த சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் ஆஃப் எ ஃபெதர் ஒட்டுமொத்தமாக இருக்கிறது, மூன்று நான்கு வார்த்தைகள் இருக்கிறது. த அட்டெம்ப்ட் டு ஸ்கேல் த ஃபோர்ட் வாஸ் அண்ட் அட்டர் ஃபெயிலியர். அட்டெம்ப்ட் என்றால் என்ன, முயற்சி. டு ஸ்கேல் என்றால் என்ன, தாண்ட. எதை தாண்ட, ஃபோர்ட் என்றால் கோட்டையை. வாஸ் அண்ட் அட்டர் ஃபெயிலியர் என்றால் என்ன, ஒட்டுமொத்தமாக தோல்வியிலே முடிந்துவிட்டது. ஆக அந்த கோட்டையை தாண்டக்கூடிய முயற்சி என்பது டோட்டல் சப்ஜெக்டாக வருகிறது. வாஸ் எ ஃபெயிலியர் என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. அந்த எழுவாய் என்ன செய்கிறது, எழுவாயில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு வார்த்தைகள் இருக்கிறது. இந்த ஆறு வார்த்தைகள் எது முக்கியமான வார்த்தை என்று பார்த்தீங்கன்னா முயற்சி, அட்டெம்ப்ட். அந்த அட்டெம்ப்ட் என்பது நவுன். அந்த அட்டெம்ப்ட் முயற்சிக்கு சப்ஜெக்டுக்கு சப்போர்ட் கொடுக்க வார்த்தைகள் த டு ஸ்கேல் த ஃபோர்ட். இதெல்லாம் ஆட்ரிபியூட்ஸ், வழங்குதல், அதுக்கு குவாலிட்டி வழங்குதல். அடுத்ததாக த டேஸ் ஆஃப் அவர் யூத் ஆர் த டேஸ் ஆஃப் த க்ளோரி. எங்களுடைய இளமை காலம் தான் எங்களுடைய பொன்னான காலமாக இருந்தன என்று சொல்கிறது. எங்களுடைய இளமையான நாட்கள், எங்களுடைய இளமையான நாட்கள் சப்ஜெக்டாக வருகிறது. பொன்னான நாட்களாக இருந்தன என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. அந்த டிக்ளேஸ் ஆஃப் க்ளோரி, த டேஸ் ஆஃப் அவர் ரூத், எங்களுடைய இளமையான காலங்கள். இதில் எது சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா நாட்கள். ஆக த ஆஃப் அவர் ரூத், எங்களுடைய இளமை, இது வந்து சப்போர்ட் பண்ணுது. எதுக்கு சப்போர்ட் பண்ணுது, அந்த நாட்களுக்கு, இளமையான நாட்கள். ஆக நாட்கள் என்பது மெயினான வேர்டு சப்ஜெக்டில், இளமையான, அந்த இளமையான என்பது ஆட்ரிபியூட் வழங்குகிறது சப்ஜெக்டுக்கு. இல் ஹேபிட்ஸ் கேதர் பை அன்சீன், கெட்ட பழக்க வழக்கங்கள் நம்மை அதிகாமலே சேகரித்து விடுகின்றன. கெட்ட பழக்கம் எங்கிருந்து வரும், சொல்லிட்டே வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட பழக்கம், ஏதோ சினிமா பார்த்துருப்போம், ஏதோ சீன் வந்திருக்கும், உடனே உனக்கு ஒரு எண்ணம் வந்துடுது, என்ன துப்பாக்கி எடுத்து சுட்டுறணும் போல் இருக்கும். அந்த மாதிரி ரஜினிகாந்த் ஃபைட் பண்ணும்போது நம்மளும் நாலு பேர்த்து அடிக்கணும் போல் இருக்குது. அந்த இல் ஹேபிட்ஸ், கெட்ட பழக்க வழக்கங்கள் எங்கு வேணாலும் எப்படி வேணாலும் பார்க்காமல் வந்து விடுகிறது. ஆக கெட்ட பழக்கங்கள் ஒட்டுமொத்தமான சப்ஜெக்டாக வருகிறது. இதில் முக்கியமான சப்ஜெக்ட் வேர்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பழக்கம், ஹேபிட்ஸ். என்ன மாதிரி பழக்கம், இல்லை இல் என்பது ஆட் பண்ணுது இந்த சப்ஜெக்டுக்கு, அதனால் அது ஆட்ரிபியூட்ஸ் என்று சொல்கிறோம். த டாக் சீசிங் த மேன் பை த காலர் டிராக்டு அவுட், அந்த நான் என்ன பண்ணிச்சு, அவனை அந்த ஆளை காலரை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போச்சு. ஆக இந்த டாக் சீசிங் த மேன் பை த காலர், அந்த காலரை பிடித்து இழுத்து அந்த நாய் அந்த மனிதனை இழுத்து சென்றது. ஆக அந்த நாய் மனிதனை பிடித்து இழுத்த நாய் என்று வருகிறது, அது வந்து சப்ஜெக்டாக வருகிறது. டிராக்டு அவுட், அவனை இழுத்து வெளியே சென்றது ப்ரெடிகேட்டாக வருகிறது. இதில் முக்கியமான வார்த்தை பார்த்தீங்கன்னா டாக். அந்த டாக் என்ன மாதிரி நான் பண்ணுது, சீசிங் த மேன் ஆஃப் த காலர், அந்த மனிதனை காலரை பிடித்து இழுத்த அந்த நாய் என்று வருகிறது. அது வந்து ஆட்ரிபியூட்ஸ் என்றால் அந்த சப்ஜெக்டுக்கு வழங்குகிறது. ஸ்ட்ரீட்ஸ் ஆஃப் சம் ஆஃப் சிட்டிஸ் ஆர் நோட்டட் ஃபார் தேர் க்ரூக்கட்னஸ். நம்ம ஊரில் இருக்கிற ஒரு சில தெருக்கள் குண்டும் குழியுமாக வளைந்து மோசமாக சராசரியாக பராமரிக்காதது போல இருக்கிறது. க்ரூக்கட்னஸ் என்றால் என்ன, பராமரிப்பு சரியில்லை. ஸோ இதில் எது சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட்ஸ் ஆஃப் சம் ஆஃப் அவர் சிட்டிஸ், எங்கள் ஊரில் உள்ள ஒரு சில தெருக்கள். இது ஒட்டுமொத்தமான சப்ஜெக்டாக இருக்கிறது. அது நோட்டட் ஃபார் தை க்ரூக்கட்னஸ்னால் அதுக்கு அது வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறது, அது வந்து ப்ரெடிகேட்டாக இருக்கிறது. ஆக இது முக்கியமான வார்த்தை ஸ்ட்ரீட்ஸு, சம் ஆஃப் அவர் ஸ்ட்ரீட், ஒரு சில தெருக்கள் என்பது ஆட்ரிபியூட்டாக வருகிறது. ஏ ஹவுஸ் டிவைடட் அகெயின் இட் செல்ஃப் கெனாட் ஸ்டாண்ட். அப்போ ஒரு கூட்டாக இருக்கிறார்கள், அவங்க கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள பல பிரிவினைகள் இருக்கிறது. பிரிவினைகள் இருக்கிற பொழுது அவர்களால் நீண்ட காலம் அங்கே இருக்க முடியாது. சொத்து பிரிவினை, குடும்ப பிரிவினை நிச்சயமாக ஆயிரும். அப்போ யார் ஒருவர், ஒரு கூட்டமாக இருக்கக்கூடியவர்கள் ஒற்றுமையாக இல்லையோ அவர்கள் பிரிந்து விடுவார்கள். ஏ ஹவுஸ் டிவைடட் அகெயின்ஸ் இட் செல்ஃப் கெனாட் ஸ்டாண்ட். ஆக ஏ ஹவுஸ் டிவைடட் அகெயின்ஸ் இட் செல்ஃப் என்பது அந்த ஒட்டுமொத்தமான சப்ஜெக்டாக வருகிறது. கெனாட் ஸ்டாண்ட் என்றால் அது நிற்க முடியாது என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. இந்த ஹவுஸ் டிவைடட் அகெயின்ஸ்ட் இட் செல்ஃப் என்பதில் முக்கியமான வார்த்தை ஹவுஸ். டிவைடட் அகெயின்ஸ்ட் இட் செல்ஃப் என்பது ஆட்ரிபியூட்டாக வழங்குகிறது. டிசீவ்ட் பை ஹிஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஹி லாஸ்ட் ஆல் ஹிஸ் ஜாப்ஸ். அவன் நண்பர்களால் ஏமாற்றப்பட்ட காரணத்தினாலே அவன் தன்னுடைய அனைத்து நம்பிக்கைகளையும் இழந்து விட்டான். டிசீவ்ட் பை ஹிஸ் ஃப்ரெண்ட்ஸ், அவன் நண்பர்கள் மூலமாக ஏமாந்த காரணத்தினாலே அவன், இது ரெண்டும் சேர்ந்து சப்ஜெக்டாக வருகிறது. இதில் முக்கியமான வார்த்தை ஹீ சப்ஜெக்ட் வேர்டு. டிசீவ்ட் பை ஹிஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஏமாற்றப்பட்டான் அவன் நண்பர்களால் என்பது ஆட்ரிபியூட்ஸ் வழங்கக்கூடிய அந்த தன்மையாக வருகிறது. த மேன் கேரிங் எ ஹோஸ் இஸ் எ கார்டனர். ஹோஸ் என்றால் என்ன,
பைப்பு. அந்த பைப்பு தூக்கி சென்று கொண்டிருக்கக்கூடியவன் தான் தோட்டக்காரன். ஸோ இது எது சப்ஜெக்ட், எது ப்ரெடிகேட்? த மேன் கேரிங் எ ஹோஸ், அந்த பைப்பை தூக்கி கொண்டிருக்க சொல்லக்கூடிய அந்த மனிதன் என்பது எழுவாயாக வருகிறது. இஸ் ஏ கார்டனர் என்றால் தோட்டக்காரனாக இருக்கிறார் என்பது இது ப்ரெடிகேட்டாக வருகிறது. ஸோ ஒய் மேன் கேரிங் எ ஹோஸ் என்பது டோட்டல் சப்ஜெக்டாக வருகிறது. முக்கியமான வார்த்தை பார்த்தீங்கன்னா மேன். கேரிங் எ ஹோஸ் என்பது அந்த மேனுக்கு வழங்கக்கூடிய ஒரு குவாலிட்டி. அடுத்து ஒன் மேன்ஸ் மீல் இஸ் அனதர் மேன்ஸ் பாய்சன். ஒரு மனிதனுடைய சாப்பாட்டு இன்னொரு மனிதனுடைய விஷமாக கருதப்படுகிறது. அப்படியா, அவன் சாப்பிட்டு முடித்தவொடனே என்ன போய் அவன் சாப்பாட்டை பிடுங்க முடியும், வயிற்றுலேருந்து எடுக்க முடியாது, அது விஷம மாதிரி தான். வயிற்றுக்குள்ளே போனவொன்னா என்ன ஆயிடுது, விஷம். இவன் போய் அந்த வயிற்று பிடிச்சு சாப்பிட முடியாது. ஸோ ஒன் மேன்ஸ் மீல் இஸ் அனதர் மேன்ஸ் பாய்சன் என்று சொல்கிற பொழுதே ஒன் மேன்ஸ் மீல், ஒரு மனிதனுடைய சாப்பாடு என்பது எழுவாயாக வருகிறது. இஸ் அனதர் மேன்ஸ் பாய்சன் என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. ஒன் மேன்ஸ் மீல் இதில் முக்கியமான வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா மீல், சாப்பாடு. அது ஒன் மேன் என்பது ஆட்ரிபியூட்டாக வழங்கப்படுகிறது. மை டேஸ் அமங் த டெட் ஆர் பாஸ்ட், என்னுடைய நாட்கள் அமங் த டெட், செத்து போனவர்களுடன் இருந்தது எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ மை டேஸ் அமங் த டெட் கம்ப்ளீட் சப்ஜெக்டாக வருகிறது. டேஸ் என்பது சப்ஜெக்ட் வேர்டு, மை அமங் த டெட் என்பது அந்த சப்ஜெக்டுக்கு வழங்கக்கூடிய அந்த கேரக்டராக வருகிறது. வித் இஸ் ஒயிட் ஹேர் அண்ட் பர்னெட்டெட், அவன் தலைமுடி அவன் மறைக்கவில்லை. த ஸ்டவுல் ஓல்ட் ஷெரீஃப் கம்ஸ், அந்த ஸ்டவுல் ஓல்டு, அந்த வயதான அந்த ஷெரீஃப், ஷெரீஃபுங்கிறது நம்ம இன்ஸ்பெக்டர் மாதிரி, டிஎஸ்பி மாதிரி, அந்த அமெரிக்காவில் வருகிறார். ஸ்டவுட் ஓல்டு ஷெரீஃப் என்பது டோட்டல் சப்ஜெக்டாக வருகிறது. ஷெரீஃப் என்பது சப்ஜெக்ட் வேறாக வருகிறது. ஸ்டவுட் ஓல்டு அது வழங்கக்கூடிய தன்மையாக வருகிறது. வி ஹவ் சீன் தட் த ப்ரெடிகேட் மே கன்சிஸ்ட் ஆஃப் ஒன் வேர்ட் ஆர் செவரல் வேர்ட்ஸ். நல்லா நம்ம வச்சுங்க, சப்ஜெக்ட் வந்து ஒன் வேர்டாக இருக்கும், ராமானுகிறோம், சப்ஜெக்ட் வந்து சீதாவுடைய ராமா இருக்கும், ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை இருக்கும். அதே மாதிரி ப்ரெடிகேட்டு ராமா கம்ஸுங்கிறோம், ராமா இஸ் கம்மிங் டு சென்னை, இஸ் கம்மிங் டு சென்னை, அந்த ப்ரெடிகேட் வந்து நாலஞ்சு வார்த்தைகளாக இருக்கும். ஆக சப்ஜெக்ட்லையும் பல வார்த்தைகள் இருக்கும், ப்ரெடிகேட்லையும் பல வார்த்தைகள் இருக்கும். ப்ரெடிகேட்டில் முக்கியமான ஒரு வார்த்தை இருக்கும், அது வினைச்சொல். அந்த வினைச்சொல்லை சார்ந்து பக்கத்தில் பக்கத்தில் அதை வந்து அப்படி மெருகூட்டுவார்கள், அதான் ப்ரெடிகேட்டில் பல வார்த்தைகள் சேர்த்தப்படுகிறது. அதே மாதிரி சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா எதை பற்றி பேசணுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை இருக்கும், அந்த வார்த்தையை பற்றி அதுக்கு அடையாளங்கள் கொடுப்பது அது ஆட்ரிபியூட்ஸ் என்று சொல்வார்கள். பேச்சு ஆங்கிலத்தில் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கணும், ரிட்டன் இங்கிலீஷ்லையும் அதான் வரணும். ஸோ வென் த ப்ரெடிகேட் கன்சிஸ்ட் ஆஃப் செவரல் வேர்ட்ஸ், த எசென்ஷியல் வேர்ட் இன் த ப்ரெடிகேட் இஸ் ஆல்வேஸ் வெர்ப். இஸ் essential word in the predicate is sometimes called predicate word endru solgirom. Hope you are able to get it. Are you clear? Hope you are able to get it. Thank you very much. Dear friends, welcome to AS American English interview. We have come here to the Renan Martin book, video number 160 and page number is in 171 72. Analysis of a simple sentence. What do you mean by simple sentence? A single idea, a single verb, a single action, a single concept is told. So what do you need in a simple sentence? A subject and a predicate. Subject consists of maybe group of words or a single word. If it is a single word and some additional informations are there with the single word, that extra single word would add an additional information to the subject. Maybe it may be a gerund, maybe it may be an infinite. So here, in the same way, predicate, not only one word, verb will be there, an additional information would be there in a predicate. In predicate, an important word is the verb, and in subject, it is the important word is noun. See here, just as the subject word may be qualified by an adjective, subject word may be qualified by an adjective or adjective equivalent. For example, Ayodhya Rama captured Sri Lanka. So Rama is the subject word. Ayodhya Rama, that Ayodhya becomes an adjective. It is adding more information to Rama. So additional information for the subject. In the same way, Ayodhya Rama went to Sri Lanka or captured Sri Lanka. So predicate is captured Sri Lanka. Captured is the focus word, main word, the verb in predicate. Sri Lanka is an additional information. So just as the subject may verb may, word may be qualified by an adjective or an adjective equivalent, the verb in the predicate may be qualified by an adverb or an adverbial equivalent. A word or group of words which does the work of an adverb is called an adverbial equivalent. Now you'll be seeing the sentence, then you can understand.
is called in analyzes its extension or adverbial qualification. For example, the flames spread everywhere. Which is the subject and which is the predicate? The flames, the fire, spread everywhere. The flames is the subject. Spread everywhere is the predicate. Predicate means what the subject does. He went home. He is the subject. Went home is the predicate. He rose in go. He is the subject. Rose in go becomes the predicate. The flames, that is the fire, spread in every direction. Which is the subject word? The flames is the subject word. Subject. Spread in every direction is the predicate. Spring advancing, the swallows appear. Spring appearing or advancing, the swallows appear. The swallows appear is the subject. Spring advancing is the predicate. Okay. The swallows is the subject. The swallows is the subject. Appear, spring advancing is the predicate. Right, sir? Yes. Now coming here, how do you divide the sentence? See here, the flames spread everywhere. So we have three columns here. One is the subject and the subject word, then the predicate or attribute. See, subject is what? The flames. Flames is the subject. What is the additional information you are using? The flames. So the is the additional word. That is subject word. Subject is flame. Subject word is, or the attribute is, the. And what is the verb here? Spread is the verb. Right? Predicate, spread everywhere. This everywhere is adding information to spread. So this everywhere becomes a verb adverbial qualification. Where is the fire spreading? Everywhere. You ask a question to the verb, where it is spreading? Everywhere. So the everywhere becomes the adverbial phrase, adverb of place. So flames is the subject. The additional information to the subject is the. Spread everywhere is the predicate. Spread is the verb here. Predicate verb, very important word. The additional information is everywhere, spreading where? Everywhere. So the everywhere becomes adverbial qualification. He went home. Which is the subject? He is the subject. Which is the predicate here? Went home is the predicate. Which is the predicate word? Important word, went. Where did he go? He went to home. So this is an adverb. Next, he rose in go. He rose to go. He rose to go. He is the subject. Rose means what? He got up. So he is the subject word. Rose is the predicate word. To go. It is an additional information for the rose. Flames. The flames spread in every direction. Which is the subject word? Flames is the subject word. Which are the attributes for the subject? The is the attribute for the subject. Spread everywhere. Which is the verb here? Spread is the verb here. What is the attribute for the word, verb spread? In every direction. So where did it spread? It spread in every direction. So every direction becomes adverbial phrase. Swallow, spring advancing, the swallows appear. This is the subject. Swallows is the subject. Attribute word is the. Appear is the verb. Appear where? Spring advancing. Spring advancing becomes the attribute for predicate. So dear friends, here it will be noted that in one, the adverbial qualification is an adverb. In sentence one, what is the sentence one? The flames spread everywhere. So spread everywhere. Spread, where is it spreading? Everywhere. So this everywhere, this is an adverb of place. So in one first sentence, the adverbial qualification is an adverb. In second sentence, the adverbial qualification is an adverbial accusative. Accusative means what? Object. He went home. He went. Went is the verb. Where did he go? To home. That home becomes what? Adverbial accusative. Accusative means object. Object. Adverbial object. The adverbial qualification is a gerundial infinite in part 3. In sentence 3, he rose, he got up, to go. See, he is the subject,
rose to go is the predicate. Predicate word is rose. Why did he rise up? To go becomes an infinite. It is an infinite. So this third sentence is an infinite. Adverbial qualification is a gerundial infinite. Fourth sentence, the adverbial qualification is a group of words doing the work of an adverb. Sentence 4. What is sentence 4? The flame spread everywhere. Which is the subject word? Flames is the subject word. Which is the attribute? The is an attribute. What is the verb here? Spread is the verb. Spread where? In every direction. So in predicate word is spread. That is the main verb. And where did it spread? It spread in every direction. It's predicate. So verb is the important word. The additional information in every direction becomes sentence 4. Is the doing the work of an adverb. Fifth sentence, the adverbial qualification is an absolute phrase. Phrase means what? Two or three words joining together to give a meaning. The swallows appear spring advancing. Okay, swallows is the subject word. Spring advancing, the swallows appear. Swallows is the subject word. The is the attribute. Appear is the word. Adding information to appear is spring advancing. It is a phrase. What do you mean by phrase? Group of words gives a meaning but not a complete meaning. So, subject, only one word is there. Predicate, only one word is there. Subject, one word may be a noun. Predicate, one word may be verb. The additional information you are adding is to the subject is called what? Attributes to the subject. Additional information you are adding to the verb is called attribution to the predicate word. So, point out the adverbial qualification in each of the following sentences. So, you have to find out the adverbial qualification. Qualification means what? Extra information given to the verb. In each of the following sentence and say whether it is an adverb. You should say whether it is an adverb, whether it is an adverbial accusative means what? Adverbial object, a gerundial infinite. Infinite means to go, to come, or a group of words doing the work of an adverb or an adverbial phrase. She spoke distinctly. What do you mean by she spoke distinctly? She spoke very clearly. So she is the subject. You agree? Spoke distinctly is the predicate and spoke is the verb. How did she speak? Distinctly, clearly. So distinctly becomes adverb of manner, right? So this is an adverb. He spoke in a distinct voice. What do you mean by he spoke in a distinct voice? He spoke in a different voice. So he is the subject. Spoke in a distinct voice becomes the predicate. And spoke is the predicate word. And the information you are adding to spoke. How did he speak? In a distinct voice. So this is 1, 2, 3, 4 words are there. So 4 words is called phrase. How did he speak? In a distinct voice. So it becomes what? Adverbial phrase. The boy ran a mile. Which is the subject here? The boy is the subject. Ran a mile becomes a... Totally, it becomes a predicate. Predicate. Ran is a verb. So, how much distance did he run? A mile. So, a mile. A is the noun here. A mile is there. So, it becomes an object, adverbial, accusative, adding information to the verb. The postman called again. So, the postman is becomes the subject. Right? So, the postman is the subject word. Called is the verb, right? And called again is the entire predicate. So, entire predicate word is called. Called, when did he call? How many times he called? How often he called? Again. So, the again becomes an adverb. He has come to stay. Which is the subject word? He is the subject. What is the predicate? Totally has come to stay. Which is the predicate word? Has come. Has come for what? You ask a question. To stay. So this becomes gerundial infinite, to stay. Wait a minute. No subject is there. What is the verb here? Predicate here. Wait a minute. What is the predicate word? Predicate word is wait. Wait, how much, how many,
How much time? A minute. So a minute becomes an adverbial accusative, an adverbial object. The book is printed in clear type. So book, the book, book is the subject word, the book is the subject, is printed in clear type. It entire thing becomes a predicate. So which is the predicate word? Is printed is the predicate word. Is printed in what? In clear type. In clear type becomes an adverbial phrase because 1, 2, 3 words are there. I recognized your voice at once. Which is the subject? Subject word is I. Which is the predicate? Recognized your voice at once is the entire predicate. Which is the predicate word? In the predicate verb, verb is the main important. So this is the predicate word. So what is the extra information it is given? I recognized what? Your voice at once. So this becomes adverbial phrase. At once becomes an adverbial phrase. I recognized your voice at once. At once. Next is help a lame dog over a stile. What do you mean by lame dog? It is not able to walk. Lame dog. Stile means what? To climb a ladder. Right? So help a lame dog over a stile. Which is the subject here? Okay. Help becomes what? Is the verb, predicate word. Over a stile. How to help? Over a stile. So this becomes adverbial phrase. Two words are there. The tide having turned, the ship set sail. The tide, you know, the waves, high waves, they stopped. And the ship set sail. The ship started going. Which is the subject word? The ship. Ship is the subject word. Set sail. Set is the verb. Predicate verb. Sail, that set sail. The tide having turned. This is the absolute phrase. Adding information to predicate. He sold his house below its value. Which is the subject? He is the subject. Sold is the verb. Or predicate. Predicate word. What is the additional information you are adding to the predicate word? Sold. How much did he sell for? Below its value. So below its value becomes an adverbial phrase. He leaves two children behind him. He is the subject word. Leaves is the predicate word. So leaves two children where? Behind him. So behind him becomes an adverbial phrase. He gets his living by trade. So he earns money by doing business. So he is the subject verb. Gets is the predicate verb. And what is the predicate additional information? How is he gets on living by trade? By trade becomes an adverbial phrase. He made his money by trade. So he earned money by his business. So he becomes the subject word. Made is money by trade. So made becomes the predicate. Made by what? By trade becomes an adverbial phrase. The enemy disputed the ground inch by inch. The enemy, just like China trying to capture India bit by bit. The enemy becomes the subject word. Enemy is the subject word. Disputed ground inch by inch. How did he dispute it? Inch by inch. This is the predicate word. The adding information is inch by inch. So inch by inch becomes an adverbial phrase. He saw a new world spread about him. So which is the subject word? The subject word. Saw is the predicate word. Additional information is he saw what about whom? About him becomes an adverbial phrase. The village life suited him in all respects. The village life is the subject word. The village is the subject word. This is the additional information. The life. Life is the subject word. Sorry. The village becomes the additional attributes. Suited becomes the predicate word. Suited whom? In how did it suit? In all aspects. In all aspects becomes an adverbial phrase. Him will I follow to the ends of the earth. So, which is the predicate word? Follows the predicate word. Adding the information, where will you follow to the ends of the earth becomes the adverbial phrase. Additional information to the predicate. So, when the verb in the predicate is intransitive. Intransitive means what? It doesn't take an object. Verb, it alone can form the predicate. It's alone forming the predicate. What's an intransitive? See, he speaks English.
He speaks English. He speaks what? English. So English is an object. He goes. He goes, that's all. It ends up. So it doesn't take an object. It is called an intransitive verb. For example, dogs bark. Dogs is the subject. Bark is the verb. Or predicate, right? This predicate, bark. What happens? It doesn't take an object. So it is called intransitive verb. So, black clouds. Black clouds is the subject word. Black clouds is the attribute subject word. Are gathering. So are gathering. That's all. It doesn't take an object. So it is called a intransitive verb. The boys have been reading. So the boys is the. Boys is the subject word. Have been reading. This entire thing becomes the predicate. This predicate is an intransitive verb. Note in sentence 1, the verb consists of only one word, bark. Often the verb itself consists of a group of two or more words, as in 2 and 3. In 2 and 3, see in the sentence first, the verb is only one. What is that? Bark. In sentence 2, two verbs are there. Are gathering. In sentence 3, you find three verbs. What are they? Have been reading. But they don't take an object. Hope you are able to understand. Are you clear? So, let me go for a Tamil translation. நண்பர்களே, ஏஸ் அமெரிக்கா ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். லெனன் மார்ட்டின் வீடியோ நம்பர் 160. வாக்கியம், சிம்பிள் வாக்கியம் என்றால் என்ன? ஒரே ஒரு ஐடியா, ஒரே ஒரு கருத்து, ஒரே ஒரு கான்செப்ட். சிம்பிள் சென்டென்ஸில் ஒன்லி ஒன் வேர்ப் இருக்கும். சென்டென்ஸ்னா என்ன? ஒரு சப்ஜெக்ட் அண்ட் வேர்ப், சப்ஜெக்ட் அண்ட் ப்ரெடிகேட். சப்ஜெக்ட்னா ராமா, சீதா, மோடி, தே ஆர் கால்ட் சப்ஜெக்ட்ஸ். சென்னை சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்ட் வாட் இஸ் டூயிங், என்ன செய்யறது, அதுதான் ப்ரெடிகேட், ரைட்டா? சப்ஜெக்ட் வந்து ஒரு வார்த்தை இருக்கும், ரெண்டு வார்த்தை இருக்கும், மூணு வார்த்தை இருக்கும், இட் மே பி த்ரீ வேர்ட்ஸ், ஃபோர் வேர்ட்ஸ், ஃபைவ் வேர்ட்ஸ், ரைட்டா? இம்பார்ட்டன்ட் வேர்டு தான் சப்ஜெக்ட் வேர்ட். உதாரணத்துக்கு மோடி, த பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா மோடி வென்ட் டு அமெரிக்கா. பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா மோடி. அப்போ எது முக்கியமான வேர்டு? மோடி. ஸோ மோடி இஸ் த சப்ஜெக்ட் வேர்ட். த பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாங்கிறது ஆட்ரிபியூட். யூ ஆர் ஆடிங் இன்ஃபர்மேஷன், தகவலை மேலும் சேர்த்துற மோடிக்கு. அது சப்ஜெக்ட் என்னது? ஆட்ரிபியூட்ஸ் வழங்குற. வென் டு அமெரிக்கா, வென் டு அமெரிக்கா, என்டையர் வென் டு அமெரிக்கா பிகம்ஸ் எ ப்ரெடிகேட். அது வந்து அந்த சப்ஜெக்ட் என்ன செய்கிறது? வென் டு அமெரிக்கா. இந்த வென்ட் என்பது ப்ரெடிகேட் வேர்ட். ப்ரெடிகேட் வேர்ட் யூஸ்வலி வெர்ப், ப்ரெசன்ட் டென்ஸ், பாஸ்ட் டென்ஸ், ஃபியூச்சர். வென்ட். வேர் டிட் ஹி கோ? டு அமெரிக்கா. டு அமெரிக்கா பிகம்ஸ் வாட்? ப்ரெடிகேட் வேர்ட், ஆட்ரிபியூட்ஸ், இன்ஃபர்மேஷன், மோர் இன்ஃபர்மேஷன். அந்த தகவல் மேலும் சொல்கிறேங்க. பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றார், அமெரிக்காவுக்கு சென்றார். சென்றார் அமெரிக்கா தான் இந்த மோடி செய்கிற வேலை. ஸோ வென்ட் என்பது ப்ரெடிகேட் வேர்ட். அமெரிக்கா என்பது ஆடிங் இன்ஃபர்மேஷன் டு த அந்த வினைச்சொல் வென்ட்டுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்டுக்கு எப்படி நீங்கள் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்களோ, பிரதமர் மோடின்னு சொல்கிறீங்க, மோடி பிரதமர். அந்த அதே போன்ற வெர்புக்கு பின்னாடி ப்ரெடிகேட்டுக்கும் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க, அது வினையுறுச்சொல்லாக வரும். உதாரணத்துக்கு த ஃப்ளேம் ஸ்ப்ரெட் எவ்ரிவேர், நெருப்பு அனைத்து இடத்திலும் பரவியது. நெருப்பு, த ஃப்ளேம்ஸ் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சப்ஜெக்ட். ஸ்ப்ரெட் எவ்ரிவேருங்கிறது அந்த ஃப்ளேம்ஸ், அந்த சப்ஜெக்ட் எதுவாக என்ன செய்கிறது? அனைத்து இடத்திலும் பரவுகிறது. பரவுகிறது வெர்ப் என்பது ஸ்ப்ரெட், ப்ரெடிகேட் வேர்டு. எங்கே பரவிச்சு? அனைத்து இடத்திலும், எவ்ரிவேர். இது வந்து ப்ரெடிகேட்டுக்கு வேர்டுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். இது வந்து வினையுறிச்சொல். பரவுகிறது எங்கே? அனைத்து இடத்திலும் பரவுகிறது. ஸோ எவ்ரிவேர் வந்து ப்ரெடிகேட்டினுடைய அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். ஹீ வெண்ட் ஹோம். ஹீ வந்து சப்ஜெக்ட், வெண்ட் வந்து ப்ரெடிகேட். ஹோம் வந்து எங்கே போகிறாரு? வீட்டுக்கு. ஸோ அந்த ஹோம் வந்து ப்ரெடிகேட்டு, அடிஷ்னல் ஆட்ரிபியூட்ஸ். இது வினையொரு சொல். ஹீ ரோஸ் டு கோ, அவன் எழுந்திருந்தான் போவதற்காக. ஹீ வந்து சப்ஜெக்ட் வேர்டு. ரோஸ் எழுந்தான், எதுக்கு எழுந்தான்? போவதற்கு. டு கோ, டு கோ வந்து என்னது? இன்ஃபினிட் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் டு ப்ரெடிகேட்டுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். த ஃப்ளேம் ஸ்ப்ரெட் இன் எவ்ரி டைரக்ஷன், நெருப்பு அனைத்து இடத்திலும் பரவிச்சு. நெருப்பு என்பது சப்ஜெக்ட் வேர்டு. ஸ்ப்ரெட் என்று பரவியது, அது வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா என்னது? ப்ரெடிகேட் வேர்டு. எங்கே பரவிச்சு? அனைத்து இடத்திலும், இன் எவ்ரி டைரக்ஷன் என்பது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், மேலும் தகவல் கொடுக்குற. எதுக்கு? ப்ரெடிகேட்டுக்கு. ஸ்ப்ரிங் அட்வான்ஸிங் த ஸ்வாலோஸ் அப்பியர். ஸ்வாலோஸ் என்றால் என்ன? ஸ்வாலோஸ்னால் என்ன? ஒரு பறவைகள். அது தோன்றியது. ஸ்ப்ரிங் அட்வான்ஸிங், அந்த ஸ்ப்ரிங், அந்த வசந்த காலம் வருகிற பொழுது. ஸோ வசந்த காலம், ஸ்ப்ரிங் அட்வான்ஸிங் வந்து என்ன? அது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் ஃபார் ப்ரெடிகேட். அதே போன்று இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே நீங்கள் கண்டுபிடிக்கணும் சென்டென்ஸ் ஆப்ரேஷன்.
She spoke distinctly. அவள் தெளிவா, அவள் வித்தியாசமாக பேசினாள். Distinctly ना ना, नल्ला तेलीवा का पैसना जोली किंगे. அவள் என்பது subject, spoke என்பது verb, அல்லது predicate इन जोलना. Subject ना, यार என்ன செஞ்சாங்க? She, அவள் என்ன பண்ணா? Spoke distinctly, தெளிவாக பேசினாள். தெளிவாக பேசினாள்ங்கிறது predicate. பேசினாள் என்பது predicate வினைச்சொல். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த பேசினாள் எப்படி பேசினாள்? தெளிவாக. இது வந்து எப்படி பேசினால்? தெளிவாக. ஆக இது அட்வர்பாக வருகிறது, வினையொரு சொல். இந்த வினைச்சொல்லை அந்த ப்ரெடிகேட் வேர்டை கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் சேர்த்துறீங்க. ஹீ ஸ்போக்கின் ஏ டிஸ்டிங்க் வாய்ஸ். அவன் ஒரு தெளிவான குரலிலே பேசினான். ஹீ பிகம் சப்ஜெக்ட். வேர்ப் வந்து ஸ்போக்கு. எப்படி பேசினான்? இன் ஏ டிஸ்டிங்க் வாய்ஸ். ஒரு தெளிவான வார்த்தையில் இன் ஏ டிஸ்டிங்க் வாய்ஸ். நாலு வார்த்தைகள் இருக்கிறது, ஃபோர் வேர்டு. ஸோ இது வினையொரு சொல், ஃப்ரேஸ், சொற்றொல். த பாய் ரேன் ஏ மைல். அந்த பையன் ஒரு மைல் ஓடினான். அப்போ அந்த பையன் வந்து சப்ஜெக்ட். ரேன் ஏ மைல் வந்து ப்ரெடிகேட். ரேன் வந்து ப்ரெடிகேட் வேர்டு. ப்ரெடிகேட் வேர்டு எப்போவுமே வேர்ப். ஸோ ஹவு மெனி டிஸ்டன்ஸ் இ ரேன், எத்தனை தூரம் ஓடினா? ஏ மைல். ஏ மைல் பிகம்ஸ் அட்வர்பியல் அக்யூசேட்டிவ். அக்யூசேட்டிவ்னா ஆப்ஜெக்ட். த போஸ்ட்மேன் கால்ட் அகெயின். போஸ்ட்மேன் என்பது இந்த சப்ஜெக்ட் வேர்டு. கால்ட் என்றால் அழைத்தான். எப்படி கால் பண்ணா? மறுபடியும். மறுபடியும் என்பது வினையொரு சொல்லாக வருகிறது. இந்த கால்ட் அகெயின் என்பது ப்ரெடிகேட். அந்த கால்ட் என்பது ப்ரெடிகேட் வேர்ட். மறுபடியும் என்பது வினையொரு சொல். ஹீ ஹாஸ் கம் டு ஸ்டே. ஹீ என்பது சப்ஜெக்ட். ஹேஸ் கம் என்பது ப்ரெடிகேட் வேர்ட். ஹேஸ் கம் டு ஸ்டே வந்து டோட்டலாகவே வந்து ப்ரெடிகேட். ப்ரெடிகேட் ஹேஸ் கம் இஸ் ப்ரெடிகேட் வேர்ட். ஹேஸ் கம் ஃபார் வாட், எதற்காக வந்தான்? டு ஸ்டே. டு ஸ்டே வந்து இன்ஃபினிட்டாக வருகிறது. வெயிட் ஏ மினிட். வெயிட் இஸ் த ப்ரெடிகேட். ஏ மினிட், எத்தனை நேரம் காத்திருக்கணும்? ஒரு நிமிஷம். ஸோ ஒரு நிமிஷம் பிகம்ஸ் அன் அட்வர்பியல் அக்யூசேட்டிவ். அட்வர்ப் ஆப்ஜெக்ட். த புக்கு ஸ்பிரிண்டட் இன் கிளியர் டைப். அந்த புக்கு தெளிவாக டைப் அடிக்க பிரிண்ட் அடிக்கப்பட்டிருக்கிறது. புக்கு வந்து சப்ஜெக்ட் வேர்டு. இஸ் பிரிண்டட் வந்து ப்ரெடிகேட் வேர்டு. இந்த ப்ரெடிகேட் வேர்டுக்கு இன்ஃபர்மேஷன் இன் கிளியர் டைப், ரொம்ப தெளிவாக. இது அட்வர்பியல் ஃப்ரேஸாக வருகிறது. ஐ ரெகக்னைஸ்ட் யுவர் வாய்ஸ் அட் ஒன்ஸ். நான் உடனடியாக உன்னுடைய குரலை அடையாளம் கண்டு கொண்டேன். ஐ இஸ் சப்ஜெக்ட். ரெகக்னைஸ்ட் இந்த சப் ப்ரெடிகேட் வேர்ட். யாருடைய வாய்ஸ்? உன்னுடைய வாய்ஸ். எப்படி? அட் ஒன்ஸ், உடனடியாக. அது வினையொருச்சொல் ஃப்ரேஸாக வருகிறது. ஹெல்ப் ஏ லேம் டாக் ஓவர் ஏ ஸ்டைல். ஹெல்ப் ஏ லேம் டாக். லேம் டாக்னா என்ன? கால் ஊனமான நொண்டியான ஒரு நாயை. ஓவர் ஏ ஸ்டைல் என்றால் என்ன? படிக்கட்டுக்கு மேலே நடக்கிறதுக்கு உதவி செய். ஹெல்ப் என்பது ப்ரெடிகேட்டு. ஓ ஏ ஸ்டைல், எங்கே தாண்ட வைக்கணும்? ஓவர் ஏ ஸ்டைல். அது அட்வர்பியல் ஃப்ரேஸாக வருகிறது. த டைட் ஹேவிங் டேர்ன் த ஷிப் சைட். கடலில் பார்த்தீங்கன்னா அலைகள் எல்லாம் அமைதி அடைந்து விட்டது, கப்பல் புறப்பட்டது. ஸோ த ஷிப் என்பது சப்ஜெக்ட். ஷிப் என்பது சப்ஜெக்ட். செட்டு இது வினைச்சொல். த டைட் ஹேவிங் டேர்ன், அந்த அலைகள் நின்றவுடன். இந்த அலைகள் எப்பொழுது புறப்பட்டுச்சு? அலைகள் நின்றவுடன். இந்த அலைகள் நின்றவுடன் என்பது வினையொரு சொல், ஃப்ரேஸாக வருகிறது. ஹீ சோல்டு இஸ் ஹவுஸ் பிலோ இட்ஸ் வேல்யூ. அவன் தன்னுடைய வீட்டை அந்த மதிப்புக்கு கம்மியாக விற்றான். ஹீ பிகம் சப்ஜெக்ட். சோல்டு என்பது வெர்பு. என்ன விலைக்கு விற்றான்? அதனுடைய மார்க்கெட் விலைக்கு கம்மியாக. இது அட்வர்பியல் ஃப்ரேஸாக வருகிறது. ஹீ லீவ்ஸ் டூ சில்ட்ரன் பிஹைண்ட். அவன் இறந்து விட்டான், அவனுக்கு பின்னாடி என்ன, யாரை விட்டு போனால்? ரெண்டு குழந்தைங்க. ஸோ ஹீ பிகம் சப்ஜெக்ட். லீவ்ஸ் வந்து ப்ரெடிகேட் வேர்டு. பிஹைண்ட் ஹிம் என்பது அட்வர்பியல் ஃப்ரேஸாக வருகிறது. ஸோ ஹீ கெட்ஸ் இஸ் லிவிங் பை ட்ரேட். அவன் தன்னுடைய வாழ்க்கையை வியாபாரம் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஹீ இஸ் சப்ஜெக்டு. கெட்ஸ் இஸ் லிவிங் பை ட்ரேட் என்பது ப்ரெடிகேட்டாக வருகிறது. அந்த ப்ரெடிகேட் வேர்டு, அதில் முக்கியமான வேர்டு வந்து அந்த வினைச்சொல் கெட்ஸு. எப்படி? வியாபாரம் மூலமாக. ஸோ பை ட்ரேட் என்பது வினையொருச்சொல் ஃப்ரேஸாக வருகிறது. ஹீ மேட் இஸ் மணி பை ட்ரேட். அவன் தன்னுடைய பணத்தை பிஸ்னஸ் மூலமாக சம்பாதிச்சான். ஹீ சப்ஜெக்ட். மேட் இஸ் மணி பை ட்ரேட் வந்து ப்ரெடிகேட். அந்த ப்ரெடிகேட்டில் முக்கியமான வேர்டு வந்து மேடு, வினைச்சொல். எப்படி? பை ட்ரேட், வியாபாரம் மூலமாக. ஸோ அட்வர்பியல் ஃப்ரேஸாக வருகிறது. த எனிமி டிஸ்பியூட்டட் த கிரவுண்ட் இன்ச் பை இன்ச். அந்த எதிரி சைனா என்ன பண்ணுறான்? இன்ச் பை இன்ச்சாக இந்தியா இடத்த கேப்சர் பண்ண பார்க்குறாங்க. ஸோ த எனிமி, எனிமி வந்து சப்ஜெக்ட் வேர்ட். டிஸ்பியூட்டட் வந்து ப்ரெடிகேட் வேர்ட். அந்த டிஸ்பியூட்டடுக்கு சப்போர்ட் பண்ணுறது எப்படி? இன்ச் பை இன்ச், கொஞ்சம் கொஞ்சமாக. இட் இஸ் அன் அட்வர்பியல் ஃப்ரேஸ். ஈ சா ஏ நியூ வேர்ல்ட் ஸ்ப்ரெட் அபவுட் ஹிம். அவனுக்கு ஒரு புதிய உலகம் அவன் முன்னாடி நிற்கிறது. ஸோ ஹீ என்பது சப்ஜெக்ட். சா என்பது ப்ரெடிகேட் வேர்ட். அபவுட் ஹிம், அவனை பற்றி அட்வர்பியல் ஃப்ரேஸாக வருகிறது. த வில்லேஜ் லைஃப் சூட்டட் ஹிம் இன் ஆல் ரெஸ்பெக்ட். அந்த வில்லேஜ் வாழ்க்கை அவனுக்கு எல்லா இடத்துலையும்
பொருத்தமாக இருக்கிறது. லைஃப் என்பது சப்ஜெக்ட் வேர்டாக இருக்கிறது. சூட்டட் என்பது வினை, இது ப்ரெடிகேட் வேர்ட். பல வகைகளிலும், எப்படி பல வகைகளிலும், ஸோ இது ஆட்வர்பியல் ஃப்ரேஸாக இந்த அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. ஹிம் வில் ஐ ஃபாலோ டு த எண்ட்ஸ் ஆஃப் த எர்த், அவனை நான் பின்தொடர்வேன் உலகத்தின் எந்த மூளைக்கும். பின்தொடர்வேன், ஃபாலோ என்பது ப்ரெடிகேட் வேர்ட். அதுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, டு த எண்ட்ஸ் ஆஃப் த வேர்ல்ட், உலகத்தின் உள்ள மூளை முடுக்குக்கெல்லாம். இது அட்வர்பியல் ஃப்ரேஸாக வருகிறது. வென் த வேர்ட் இன் த ப்ரெடிகேட் இன்ட்ரான்சிட்டிவ், இன்ட்ரான்சிட்டிவ் என்றால் என்ன, ஆப்ஜெக்ட் எடுக்காது. நான் போகிறேன், நான் சாப்பாடு சாப்பிட்றேன், ஐ ஈட் ஃபுட்டு, நான் சாப்பிட்றேன் சாப்பாடு. ஃபுட்டுங்கிறது ஆப்ஜெக்ட், நான் போகிறேன் ஐ கோ, நோ ஆப்ஜெக்ட். அந்த நோ ஆப்ஜெக்ட், ஆப்ஜெக்ட்ஸ் எடுக்காதது, அதை இன்டென்சிட்டிவ் என்று சொல்கிறாய். டாக்ஸ் பார்க், நாய்கள் குறைக்கிறது. டாக்ஸ் இஸ் த சப்ஜெக்ட், பார்க் என்பது ப்ரெடிகேட், அது ஆப்ஜெக்ட் எடுப்பதில்லை. ஸோ இந்த பார்க் வந்து இன்டென்சிட்டிவ், ஆப்ஜெக்ட் எடுக்காத வினைச்சொல். பிளாக் கவு கிளவுட்ஸ் ஆர் கேதரிங், கரு மேகங்கள் குழுமி இருக்கின்றன. ஸோ பிளாக் கிளவுட்ஸ், இதில் கிளவுட்ஸ் வந்து சப்ஜெக்ட் வேர்ட். ஆர் கேதரிங் என்பது ப்ரெடிகேட், ஆர் கேதரிங் ஆப்ஜெக்ட் எடுப்பதில்லை, நோ ஆப்ஜெக்ட். த பாய்ஸ் ஹாவ் பீன் ரீடிங், பையன்கள் இதுவரைக்கும் படித்து கொண்டிருந்தார்கள். இந்த பையன்கள் என்பது சப்ஜெக்ட், ஹாவ் பீன் ரீடிங் என்பது ப்ரெடிகேட். இந்த ப்ரெடிகேட் ஆப்ஜெக்ட் எடுக்கிறதுல. இந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில் பாருங்கள், பாக்ஸ் வேர்ட் வேர்ப். செகண்ட் சென்டென்ஸில் ஆர் கேதரிங் டூ வேர்ட் வேர்ப். ஹாவ் பீன் ரீடிங், மூணு வார்த்தை வரக்கூடிய வினைச்சொல். இவர்களெல்லாம் ஆப்ஜெக்டாக எடுக்கிறது இல்லை. ஹோப் யூ டு கெட் இட்ஸ் டியர் ஃப்ரெண்ட்ஸ், வாட் யூ அண்டர்ஸ்டாண்ட். சிம்பிள் சென்டென்ஸ், வாட் இஸ் சிம்பிள் சென்டென்ஸ்? சிம்பிள் சென்டென்ஸ்னா என்ன, ஒரு ஐடியா, ஒரு வெர்பு, ஒரு ஆக்ஷன், ஒரு தாட், இட் இஸ் கால்ட் சிம்பிள் சென்டென்ஸ். சிம்பிள் சென்டென்ஸ்க்கு என்ன வேணும், சப்ஜெக்ட் ப்ரெடிகேட். சப்ஜெக்ட்னா என்ன, யார் ஒரு காரியத்தை செய்கிறார்கள். ப்ரெடிகேட்னா என்ன, அந்த சப்ஜெக்ட் என்ன செய்கிறது. ராமா ஈட்ஸ், ஓகே நோ ப்ராப்ளம். ராமா இஸ் அ சப்ஜெக்ட் வேர்ட், ஈட்ஸுங்கிறது ப்ரெடிகேட் வேர்ட். ஓன்லி சிங்கிள் சிங்கிளாக இருக்குது. ஆனால் நிறைய இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணுறோம். என்ன ஆட் பண்ணுறோம், த அயோத்தியா ராமா ஈட்ஸ் ஈட்ஸ் பிரேக்ஃபஸ்ட்டு ஜெரும். எந்த ராமா, அயோத்தியா ராமா. அப்போ அயோத்தியாங்கிறது ராமாவே அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற, அதான் ஆட்ரிபியூட்டுன்னு சொல்லணும். சப்ஜெக்டுக்கு மோர் தகவலை கொடுக்குற சப்ஜெக்ட் வேர்டு வந்து ராமா. அயோத்தியா ராமான்னு சொல்லும்போது அயோத்தியா என்பது அது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். ஈட்ஸ் பிரேக்ஃபஸ்ட், ஈட்ஸ்னால் ஒன்று, அது வந்து ப்ரெடிகேட் வேர்டு. என்ன சாப்பிட்றாரு, பிரேக்ஃபஸ்ட்டு. ஆக பிரேக்ஃபஸ்ட் என்பது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், எதுக்கு, ப்ரெடிகேட்டுக்கு. ஸோ அதுதான் இதெல்லாம் பார்த்தீங்க. ஹோப் யூ ஆர் ஏபிள் டு கெட் இட். தேங்க்யூ வெரி மச்.